हेलो स्टूडेंट्स वेलकम टू ब्राइट अकेडमी चैनल ना उंगल प्रकाश वीडियो पाटर मरकाम सब्सक्राइब पड़े पांग एपेमारी सब वेलकम टू ब्राइट अकेडमी लाइव मैराथन सेशन रोम सूपरपी वेरी गुड मॉर्निंग टू ऑल आई थिंक रोम कमियान व्यूवर्स ऐसा शॉर्ट टाइम नम्बर और विषयते प्लान पड़ी एक्सिक्यूट पड़ो अरेजा सोलह पावल बट टू हवर्स इट इस लॉन्ग गैप अदारमें जॉन पड़ो अभी रीसन अब स्टार्ट पड़ो नहीं फ्रेंड्स शेर पड़ी विषय लाइव स्टार्ट आवा अब विषयते सुलूंग इज द ऑडियो अंड वीडियो क्लियर ऑडियो अंड वीडियो क्लियर ऑडियो अंड वीडियो क्लियर अटूंग इज द ऑडियो अंड वीडियो क्लियर इफ यू से ऑडियो अंड वीडियो क्लियर वी कैन मूव ऑन टू द सेशन डायरेक्टली इट्स वेरी गुड वेरी गुड फोन नंबर फोन नंबर दी ना नहीं कचल क्लियर ओके राइट क्लियर नाम अब पड़ेल स्टार्ट पड़ आरमचा सो नम्बर इनकी पाकपो अब पातीचक विषय पाकपर सो फर्स्ट अब इनकी इंग्लिश रिविशन ना टेस्ट ना चलें सो टेस्ट टाइमिंग अभी ना फ्यूचर अनौंस पड़े बिफोर टुडे ईवनिंग ना वो पड़ी अब लिंक ना पड़े जेनरेट पड़ी सेन्न पड़े यूट्यूब नहीं पड़े लिंक क्लिक पड़ी वेको सो पाती नम्बर टू हवर्स लाइव सेशन कंडक्ट पड़पर टू हवर्स चिना विषय मिपे विषय नहीं रोम यूस्फुलाको इंग्लिश मैराथन मारे ओडिकटे नम्बर फर्स्ट टाइम इन यूट्यूब इतमी इंब सेवन फिफ्टीन स्टार्ट पड़ना और चिना विषय उल्लू आशपा विषय अब यू आर बॉर्न वित् विंग्स Don't crawl, learn to use them to fly and fly. So, Abdul Kalam avargal sonna maadhiri enna appadina namma ellarume siragugaloda dhaan parandirukom. So, siragugal irukappa namma yen thavandirukkanum. Andha siragugalai evvaru payanpaduthi namma melum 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 parakka mudiyum abingra vishayatha neenga kandupidichu enna pannanum neenga parakka aarambikkanum abingra dhaan vishayam. So, adha mind la epoyume vechukonga. So, don't crawl, fly and fly epoyume. Okay, iduvara namma Telegram group la join pannala appadina जॉन पड़ो लिंक की डिस्क्रिप्शन अत पाती अब नम्बर चेनल्क नहींमारी डोनेशन पड़नों अब और सब स्टूडेंट्स पड़े डोनेशन द अमौंट मे बी ए स्माल और बिग इट डजेंट डिपेंड सो नहीं नम्बर चेनल पड़े हेल्प मुख्यमंत्री नंबर और डोनेशन पड़नों नैची अब गूगल पे और फोन पे टू दिस नंबर 9500-3450-2100 नंबर पड़ना थैंक्यू इन अड्वान ओके राइट डायरेक्टा नहीं नम्बर लेसन इनकी नम्बर पाकपो अब पाती प्लान पड़े ना की टेस्टा स्टूडेंट्स और अवेरन मादी मुनाडे नम्बर एल वीडियोसूँ और दौ पाँ इतवर नम्बर पाता एल प्रसन्टेशन कट और पदमू पदना टापिक पातर अंत टापिक रीकॉल पड़ा स्टूडेंट्स अभी विषय पल नीवल नया वो सो फर्स्ट नम्बर क्लिप्ड वर्ड पाता निका क्लिप्ड वर्ड और सब डिलीट आ सो ब्लेंडेड वर्ड नाम इनकी स्टार्ट पड़ा ब्लेंडेड वर्ड पाती इमेज अब इन सब प्रेजेंटेशन पाती नूत स्लाइड वरिये ना नईट पाक इवो स्लाइड्स नम्बर इवो दूर पड़ीम अभी आच्चय सो कड़े पड़े नम्बर वो पाटेल सो इनकीसा पेन वे मेरे बॉल पॉइंट पेन ओके पाको स्टार्ट योर मॉर्निंग वित् अ स्माइल सो ऑलवेज कीप स्माइलिंग मारे नम्बर कोटेशनो पापो सो अदार स्टार्ट योर मॉर्निंग वित् अ स्माइल सो नाम पाकपो अब ब्लेंडिंग वर्ड्स फर्स्ट नम्बर इनके अभी पाता टेलीग्राम ग्रुप अग्री बिजनेस सो ब्लेंडिंग वर्ड्स अब नम्बर इन पड़ा और वर्ड कोई वर्ड कोई पड़पा फॉर्म अ राइट ब्लेंडेड वर्ड्स ना पाती अब क्वेश्चन एड़ीमें बेस पड़े गवर्नमेंट क्वेश्चन पेपर्स कोर दैन और टेन एंग टेन क्वेश्चन पेपर एंगे कौन ना कोशिन्स स्टिल यारा इन ना डिफ्रेंट डिफ्रेंट क्वेश्चन पेपर्स गवर्नमेंट क्वेश्चन पेपर्स वा प्लीज डोंट हेसिटेट टू सेंड मी काइंडली सेंड टू दिस व्हाट्सएप नंबर और एल्स नहीं टेलीग्राम ग्रुप अब नंबर ये अब अंदर के सेन्ेंगे नम्बर नया क्वेश्चन पेपर्स ये पड़ा डिफ्रेंट डिफ्रेंट क्वेश्चन स्टडी पड़ मुझे सरिया रही अग्री बिजनेस अब अग्रिकल्चर पत्र बिजनेस पड़े अग्री बिजनेस सरिया अत पाती अब ब्यूटिलिटी यूटिलिटी अब नम्बर अंटम पड़कूड़े ब्यूटी अब अलग सो अंटम पड़कूर विषयते नाम पड़पो अलग वेपर अभी
சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இந்த நேரத்தில் பியூட்டி ப்ளஸ் யூட்டிலிட்டி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரைட், நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிரஞ்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பிரஞ்ச் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் ப்ளஸ் லஞ்ச் அப்படிங்கிறது தான் இது பிரஞ்ச். ஓகேயா? ஸோ பார்த்திங்க அப்படின்னா காலையில் சத்தியமாக நாக்கு எச்சியில் ஊருது அந்த அளவுக்கு இருக்குது. அழகாக கொஞ்சோண்டு பொங்கல் கொடுத்துருக்காங்க, வடை, ஊத்தாப்பம், அப்புறம் ஸ்வீட், கார சட்னி, தேங்காய் சட்னி, துவையல் இட்லி, பொடி இட்லி, பணியாரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகே ரைட், நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா அடுத்து கேம் கார்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கேம் கார்டர் அப்படின்னு என்னது? கேமரா ப்ளஸ் ரெக்கார்டர் அப்படின்னு எடுத்து என்னது? கேமரா ப்ளஸ் ரெக்கார்டர் அப்படின்றதான். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இந்த கேமரா இதில் என்ன பண்ணுவோம், வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணக்கூடியது தான் கேமரா ப்ளஸ் ரெக்கார்டர் அப்படின்னு. இமெயில் அப்படின்னா என்னது? எலக்ட்ரானிக் மெயில் அப்படின்னு அர்த்தம். இமெயில் அப்படின்னா எலக்ட்ரானிக் மெயில். இன்ஃபர்மேஷியல் நம்ம எல்லாருக்குமே என்னது? அண்ணாச்சி அவங்க எல்லாருக்குமே தெரியும், விமான அண்ணாச்சி அவங்களுக்கு தெரியும். ஸோ அவர் பண்ணுறது தான் என்னது இந்த இன்ஃபர்மேஷியல் அப்படின்னா என்னது? இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் கமர்ஷியல். ஒரு கமர்ஷியலில் இன்ஃபர்மேஷன், இந்த சோனா சிம் பெல்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், டம்மி ஃபிட், அவங்களோட ஃபிட்டு இருந்தவங்களோட இது என்ன ஆகிடும், அது என்னது இடை வந்து ரொம்ப குட்டியாக மெலிந்த மாதிரி காணப்படும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இது என்னது? வீடு க்ளீன் பண்ணுறது. இது பலதரப்பட்ட வைக்கலாம், மேல் வீட்டில் இருக்குது, கீழ் வீட்டில் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்பாங்களே. ஸோ அதுதான் இது. அடுத்து மெடிக்ளைம், மெடிக்கல் ப்ளஸ் கிளைம் என்ன பண்ண போகிறோம் நம்ம? மெடிக்கல் கிளைம் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. மெடிக்கல் கிளைம் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்காக நம்ம சேமித்து வைத்த பணத்துலேருந்து ரூபா வாங்குறது தான் அது மெடிக்ளைம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து மோடம், மோடம்னா என்னது? மாடுலேட்டர் ப்ளஸ் டிமாடுலேட்டர். மாடுலேட்டர் ப்ளஸ் டிமாடுலேட்டர்னா என்னதுப்பா? ஸோ மாடுலேட்டர் ப்ளஸ் டி மாடுலேட்டர் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து என்ன பண்ணுறேன், பேசுகிறேன், லைவ் செஷன் நான் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். நான் கண்டக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா இந்த மோடம்குள்ளே போகும். போகிறப்ப என்ன அப்படின்னா அதை டி மாடுலேட் அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா நான் இங்கேருந்து இந்த சிக்னல் வழியாக உங்கள் வரைக்கும் வரணும். அப்போ என்ன பண்ண போதும் அப்படின்னா இதை நான் வந்து ஒரு 5 டெசிபலில் பேசுகிறேன் அப்படின்னு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். அதில் பாயிண்ட் வந்து 5 பாயிண்ட் இருக்குது அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா இதை ஒரு 500 பாயிண்ட்டாக மாற்றிடும். 500 பாயிண்ட்டாக மாற்றி என்ன பண்ணும் அப்படின்னா வெளியே அனுப்பி உங்களோட மொபைல்கிட்ட வந்த உடனே என்னது உங்கள் மொபைல் 500 ரிசீவ் பண்ணி உங்களுக்கு 5 கொடுக்க போகுது. ஸோ அதான் என்னது? மாடுலேட்டர் டி மாடுலேட்டர் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சரியா? அதான் என்னது? மாடுலேட்டர் டி மாடுலேட்டர். ரைட், ஓகே. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மொபைக், மொபைக் அப்படின்னா என்னது? மோட்டார் ப்ளஸ் பைக். ஸோ பைக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, சின்ன சின்ன பைக்கில் மோட்டார்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிறது தான் என்னது இந்த மோட்டார் பைக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. மோட்டல், மோட்டல் அப்படின்னா என்னது? மோட்டார் வே ப்ளஸ் ஹோட்டல். நிறைய பேர் நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியூர்களுக்கு போனோம் அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க. ஸோ அதுதான் எனது நம்ம மோட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. மோட்டார் வே கார் மற்றும் வண்டிகள் போகும் வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் தான் என்ன சொல்கிறாங்க, மோட்டல் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸ்கைலேப், ஸ்கைலேப்னா என்னது? விண்வெளியில் இருக்கக்கூடிய லேபரட்டரி. நான் ஏற்கனவே சொன்னேன் சேட்டலைட் ரன்ஸ் பேஸ்ட் அப்பான் த சோலார் பேனல். தீஸ் ஆர் தி சோலார் பேனல்ஸ். இங்கே பார்த்திங்க அப்படின்னா சோலார் பேனல் இருக்கா? ஸோ எவ்வளோ பேனல் இருக்குமாங்க, சேட்டலைட்டை விட பேனல் தான் என்னது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பை மீன்ஸ் ஆஃப் திஸ் ஒன்லி இட் இஸ் ரன்னிங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்கைலேப், ஸ்கை ப்ளஸ் லேபரட்டரி. ஸ்மாக், ஸ்மோக் ப்ளஸ் ஃபாக். ஸ்மாக்னா என்னது? ஸ்மோக் ப்ளஸ் ஃபாகுன்றது தான் என்னது ஸ்மாக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. டெலிஜெனிக், டெலிஜெனிக்னா என்னது? டெலிவிஷன் ப்ளஸ் ஃபோட்டோஜெனிக். அதாவது டெலிவிஷனுக்காக ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அது ரிலேட்டடாக பண்ணுறவங்க இருக்காங்களோ ஃபோட்டோஜெனிக் அவங்க தான் என்னது டெலிஜெனிக்ஸோ அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ட்ரான்சிஸ்டர், ட்ரான்ஸ்ஃபர் ப்ளஸ் ரெசிஸ்டர். என்ன பண்ணுமா, கரண்ட்டை கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணோம் ரெசிஸ்டும் பண்ணோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா எல்இடி லைட்லாம் நம்ம வீட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒரே வயரில் தான் கனெக்ட் பண்ணியிருப்போம், ஒரே வயரில் தான் எல்இடி லைட் போகிற சீரியல் பல்ப்லாம் கனெக்ட் பண்ணியிருப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு இது எரியும், அப்புறம் இது அமர்ந்துடும், அடுத்து இது எரியும், இது அமர்ந்துடும், அடுத்து இது எரியும், இது அமர்ந்துடும். ஸோ அப்போ என்ன அர்த்தம், கரண்ட்டை ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணும் ரெசிஸ்டும் பண்ணும், தடையும் செய்யும், மின் தடையும் செய்யும். ஸோ அதுதான் இந்த ட்ரான்சிஸ்டரோட வேலை. ஸோ அப்பப்போ என்னது கரண்ட்டை கொடுக்கும், அடுத்து வெளியே வந்துடும், கரண்ட்டை கொடுக்கும் வெளியே வந்துடும், கரண்ட்டை கொடுக்கும் வெளியே வரும். அந்த மாதிரி போயிட்டு வரதுக்கு பேர் தான் இந்த நேரத்தில் ட்ரான்சிஸ்டர் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து பேஷ் அப்படின்னா என்னது? வல்கானிக் ஆஷ். வல்கானிக் ஆஷ்னா என்னது? இந்த வல்கானோ எரிமலை வெடிப்பில் எரிமலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய என்னது அந்த எரிமலையிலிருந்து இட்ஸ் இட் லோடிங்கா? லோட் ஆக ஆரம்பிச்சிச்சா? ஓய் இட் இஸ் லோடிங், இட் இஸ் கிளியர் நவ், ஐ திங்க் இட் இஸ் கிளியர் நவ், இட் இஸ் கிளியர் நவ். லோட் ஆக ஆரம்பிச்சிச்சா? சாரி, ஐ திங்க் இட் இஸ் கிளியர் நவ், இட் இஸ் கிளியர் நவ். ஓகே. வல்கானிக் ஆஷ் அப்படின்னு என்னது? வல்கானோ ப்ளஸ் வல்கானிக் ஆஷ்னா என்னது? எரிமலையின் ஏற்படும், எரிமலையில் ஏற்படக்கூடிய என்னது
ஆஷ்னா என்னதுப்பா சாம்பல் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அந்த சாம்பல் தான் சொல்கிறாங்க. அடுத்து வைஃபை, வயர்லெஸ் ஃபிடிலிட்டி. வைஃபைன்னா என்னது, வயர்லெஸ் ஃபிடிலிட்டி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ரைட், இந்த மாதிரி தான் இதான் இந்த வைஃபையோட சிம்பிள், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்து ஒர்க் ஃபேர், ஒர்க் ப்ளஸ் வெல்ஃபேர், அதாவது அடுத்தவங்களோட வெல்ஃபேருக்காக, மற்றவர்களின் நலனுக்காக வேலை பார்ப்பது தான் அது ஒர்க் ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க, வெல்ஃபேர். பிரெத் அனலைசர், பிரெத் அலைசர் அப்படின்னா என்னது, பிரெத் அனலைசர். இது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும், இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது மிஷினே வெடிக்கிற மாதிரி வந்துடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ யாராவது நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, இன்கேஸ் எனிபாடி நம்ம யாராவது ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க எவ்வளோ ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இந்த பிரெத் அனலைசர் அப்படின்னு அர்த்தம், சரியா? எமோட்டிகான், எமோச் ப்ளஸ் ஐகான், நம்மளுடைய எமோஷன்ஸை ஒரு ஐகான் மூலமாக சொல்கிறோம், அதான் அது எமோட்டிகான்ஸ். அவர் எமோஷன்ஸ் ஆர் கன்வேட் த்ரூ அ ஐகான்ஸ். ஸோ அதான் அது சிரிக்கிறது, இங்கே பார்த்தீங்கன்னா அழுகிறது இருக்குது, இங்கே கோவத்தை காணுந்தா இருக்குது, கோவம், இந்த மாதிரி நம்மளோட இமோஷன்ஸை வெளிப்படுத்துகிறது தான் இந்த இமோட்டிகான்ஸ் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து ஸ்போர்க், ஸ்போர்க்னா என்னது, ஸ்பூன் ப்ளஸ் ஃபோக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸ்போர்க் அப்படின்னா ஸ்பூன் ப்ளஸ் ஃபோக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பூனாகவும் இருக்கும் ஃபோர்க்காகவும் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது தான் ஸ்போர்க். ஸோ இது வந்து அந்த அன்னைக்குரிய செஷன் எண்டு. அடுத்து வெப்பினார், வெப்பினார்னது வெப் ப்ளஸ் செமினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, வெப் செமினார். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணிகிட்ருக்கோம், இந்த மாதிரி தான் இன்றைக்கி லைவ் போயிட்டே இருக்கு. ஸோ கூகுள் மீட்ஸாக இருக்கும், ஜூம் மீட்ஸாக இருக்கும், வி ஆர் ஆல் டூயிங் லைக் திஸ் ஒன்லி. ஸோ வெப்பினார், வெப் ப்ளஸ் செமினார். பயோபிக், பயோபிக்னா என்னது, பயோகிராஃபிக்கல் பிக்சர். ஸோ இவங்க யார், மேரிகோம். மேரிகோம் படத்தில் யார் நடிச்சிருக்கிறது, இவங்க பிரியங்கா சோப்ரா நடிச்சிருந்தாங்க மேரிகோமா. ஸோ அந்த பற்றின அந்த மேரிகோமோட வாழ்க்கை வரலாறு படமாக்கப்பட்டது, அந்த படத்தில் நடித்தவர் யார், பிரியங்கா சோப்ரா. ஸோ அதனால் என்ன கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல பயோபிக்கு பயோஜோக்ராஃபிக்கல் பிக்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரியா? ரைட், ஓகே. அடுத்து ட்ராவல் லாக், ட்ராவல் லாக்னா என்னது, ட்ராவல் ப்ளஸ் கேட்டலாக், நம்ம எப்படி போனோம், எங்கே போனோம் அப்படிங்கிற விஷயங்கள், நம்ம போன விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, ட்ராவல் நோட் நான் இத்தனை மணி கிளம்புனேன், இதை பார்த்தேன், இவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு இறக்கம் இருந்துச்சு, அந்த ஒரு ஏற்றம், அந்த ஒரு மலை, அந்த சிகரம் அப்படின்னு நம்ம போயிட்டு இருந்தால் ட்ராவல் பண்ணதை பற்றின ஒரு கேட்டலாக், ஒரு வரையறை, அதுதான் ட்ராவல். நியூஸ் காஸ்ட், நியூஸ் ப்ளஸ் ப்ராட்காஸ்ட், சூப்பராக இருக்கலாம். நியூஸ் காஸ்ட்னா அந்த நியூஸ் ப்ராட்காஸ்ட், நியூஸ் ரீடர் என்ன பண்ணுறாங்க, நியூஸை ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஹூ ஷீஸ் லாஸ்லியா அப்படின்றது உங்களுக்கு தெரியும், லாஸ்லியா. நியூஸ் காஸ்ட்னா நியூஸ் ப்ளஸ் ப்ராட்காஸ்ட். ஓ மை காட், வாட் அ திங். வெஜ் பர்கர்னா என்னது, வெஜிடபிள் ப்ளஸ் பர்கர் அப்படின்னு அர்த்தம். காலையில் உண்மையிலே எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு, இன்னும் 2 hours நான் எப்படி கண்டினியூ பண்ண போகிறேன், பட் கண்டினியூ பண்ணுவேன் கண்டிப்பாக. ஐ நோ ஐ கேன் டூ இட் வித் யுவர் சப்போர்ட். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்க்க பார்க்க நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன். வெஜிடபிள் ப்ளஸ் பர்கர், வெஜிடபிள் தான் நிறையப்பட்ட, பர்கர் தான் வெஜ் பர்கர் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இன்டர்போல், இன்டர்போல்னா என்னது, இன்டர்நேஷ்னல் போலீஸ். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாருங்கள் எப்படி இருக்கு, உலக உருண்டையே இதெல்லாம் இருக்குது. ஸோ காமனாக இருக்கக்கூடிய போலீஸ் அப்படின்னு சொல்லலாம், இன்டர்நேஷ்னல் போலீஸ். மெடிக்கேர், மெடிக்கல் ப்ளஸ் கேர், மெடிக்கேர்னா என்னது, மெடிக்கல் ப்ளஸ் கேர், அந்த இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அந்த இன்சூரன்ஸ் கார்டு மெடிக்கேரு, இந்த கேர், இந்த இது கீழே நம்ம போட்ட அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறது என்னது, முன்னாடி நம்ம பார்த்தோமா இல்லையா, மெடி கிளைம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே நம்ம பார்த்தோம் மெடி கிளைம் அப்படின்ற வார்டு பேர்டு, ஓகேவா? ரைட், ஓகே. அடுத்து என்ன அப்படின்னா, எஜுடைன்மெண்ட் அப்படின்னா எஜுகேஷன் ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட். எஜுடைன்மெண்ட்னா அது எஜுகேஷன் ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட். இது எல்லாமே தான் நாளைக்கு நம்ம டெஸ்ட்டில் வரப்போகுதுப்பா. ஸோ கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க எல்லாமே, எஜுகேஷன் ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட். என்டர்டைன்மெண்ட்டை எஜுகேஷனோட நம்ம கண்டுக்க போகிறோம், டான்ஸ் ஆடிட்டு ஜாலியாக பேசிகிட்டே படிக்கிறாங்க. பிட் அப்படின்னா என்னது, பைனரி ப்ளஸ் டிஜிட். பிட் அப்படின்னா என்னது, பைனரி ப்ளஸ் டிஜிட். அடுத்து பைட் அப்படின்னா பைனரி டேபிள். பைட்டுனா என்னது, பைனரி டேபிள். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பிட் ஈக்குவல் டு 1 bit, நிபிள்னா 4 bit. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பைட் அப்படின்னா 8 bit சேர்ந்தது தான் அது, இந்த மாதிரி 8 bit சேர்ந்து தான் ஒரு பைட்டு. 1024 அடுத்து போயிட்டே இருக்கும், ஒவ்வொரு 1024 பைட்டு, கிலோ பைட், மெகா பைட், ஜிகா பைட், டெரா பைட், பெட்டா பைட், ஜெட்டா பைட், அடுத்து யோனோ பைட் அப்படின்னு எனது நிறையா இருக்குது, எட்டா பைட் அப்படின்னு போயிட்டே இருக்கும், ஓகேவா? அடுத்து ஹெலிபோர்ட், ஹெலிபோர்ட்னா என்னது, ஹெலிகாப்டர் ப்ளஸ் ஏர்போர்ட். இட்ஸ் அ ஷிப்பு, ஒரு ஷிப்பில் முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, ஹெலிகாப்டர் எமர்ஜென்சி லேண்டிங்காக ஹெலிபோர்ட் வச்சுருக்காங்க, ஓகேவா? ஹெலிகாப்டர் ப்ளஸ் ஏர்போர்ட், ஹெலிகாப்டருக்காக இருக்கக்கூடிய ஏர்போர்ட். அடுத்து ஒர்க் அஹால்கிக், ஒர்க் அலாக் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒர்க் அல்கோஹாய்க் அப்படின்ட்டு இருக்குது. இங்கே என்னது ஒர்க் ஆஹாய்க் அப்படின்னா என்னது, வேலையின் மூலமாக எனது வேலை பலு, அதாவது எக்கச்சக்கமான ஒர்க் தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்கிறது தான் எனது ஒர்க் அல்கோஹாய்க். அதுக்காக அடிமையாகிறது, நேரமாச்சு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க, டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க, ஒர்க் அல்கோஹாய்க் அப்படிங்கிறது. ரைட்டா,
அடுத்து டாக்கியோ ட்ராமா. டாக்கியோ ட்ராமான்னு டாக்குமெண்ட்ரி ப்ளஸ் ட்ராமா. என்னோடய வாழ்க்கையை பார்த்தினா ஒரு ட்ராமா நான் எடுத்தேன்னு என்ன அர்த்தம், இட் இஸ் கால்ட் அஸ் டாக்கியோ ட்ராமா. ஒருவரின் உண்மை கதையை தான் என்ன சொல்ல போகிறாங்க, டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி ஒரு ட்ராமாவை நான் ப்ரெசென்ட் பண்ணேன்னா என்னது, இட் இஸ் கால்ட் அஸ் டாக்கியோ ட்ராமா. ஹைடெக், ஹைடெக்னா என்னது, ஹை ப்ளஸ் டெக்னாலஜி, உயரிய டெக்னாலஜிஸ். இப்போ பார்த்திங்க அப்படின்னா முன்னாடிலாம் என்ன அப்படின்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து எப்படி லைவ் போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா ஃபோனில் தான் போட்டுருந்தேன். இப்போ என்ன அப்படின்னா, இந்த பென் இருக்க ஒரு டேப், இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் காட்டுறேன், திஸ் இஸ் அ டேப் ஐ எம் ஹேவிங். இந்த டேப்பில் நான் எழுதுனேன் அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு டேரெக்டாக அது எல்லாமே வியூ ஆகும். இந்த டேப்பில் நான் எழுதுறதெல்லாம் உங்களுக்கு அப்படி தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கதான் அது டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட், ஹை டெக்னாலஜி. இது பெரிய ஹை டெக்னாலஜி கிடையாது, பட் ஆனால் முன்னாடி இருந்த என்னோடய சுச்சுவேஷனுக்கு இப்போ இருக்கிறது ஓரளவு ஹை டெக்னாலஜி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிகாஸ், பிகாஸ்னா என்னது, பைக் காஸ், பைனா என்னது, இதன் விளைவாக, காஸ் தான் நடந்தது, அதனால் நடந்ததுதான் இந்த பைக் காஸ். வித்தியாசமான ஒரு வேர்டு, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பை ப்ளஸ் காஸ். சேனல், சேனல் அப்படின்னு என்னது, சேனல் ப்ளஸ் டனல் அப்படின்னு கொடுத்துருங்க. சேனல் ப்ளஸ் டனல்னு என்னது, அடியில் சுரங்கம் தோண்டி உள்ளுக்குள்ளே போகிறதா என்னது, சேனல் ப்ளஸ் டனல் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, சேனல் அப்படின்னு. ரைட்டா, அடுத்து கிரிமேஷன், கிரிமேட்டட் ப்ளஸ் ரிமைன்ஸ் அப்படின்னு என்னது, ஈமச்சடங்களை எரிஞ்சது போக மீதி இருக்கிறதுலாம் என்ன சொல்கிறாங்க, கிரிமேட்டட் ப்ளஸ் ரிமைன்ஸ், கிரிமேஷன்ஸ் அப்படின்னு இந்த மாதிரி எரியூட்டப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. சரியா, ரைட். அடுத்து என்ன அப்படின்னா எலக்ட்ரோக்யூட்டட், எலக்ட்ரோ ப்ளஸ் எக்ஸிக்யூட், ஷாக் அடித்தானது இப்படி தான் இருக்கும், எலும்பு கூட மாறிடும், அதுதான் என்ன கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல, எலக்ட்ரோக்யூட் அப்படின்னு கொடுத்துருவாங்க, எலக்ட்ரோ ப்ளஸ் எக்ஸிக்யூட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாயி ப்ளஸ் மூவ்மெண்ட், எம்ப்ளாயியோட மூவ்மெண்ட் அப்படின்றதான் அது எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கு அவங்களும் வேலை செஞ்சுட்டே போயிட்டே இருக்காங்க, அதான் அது எம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாயி ப்ளஸ் மூவ்மெண்ட் அப்படின்னு. ஃபின்மென் அப்படின்னா அது ஃபினான்ஸ் மினிஸ்டர், இப்போ யார் நம்மளோட ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் பாய்ப்பா, இவங்க தான். ஹூ ஷி இஸ், எனிபடி, கேன் எனிபடி ஆன்சர், வாட் இஸ் த நேம் ஆஃப் ஹர், வாட் இஸ் ஹர் நேம், மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், வி ஹவ் லாட்ஸ் டு கோ. ஸோ டைப் பண்ணி வைங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் நான் போகிறேன். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா ஜினார்மரஸ், ஜினார்மரஸ்னா அது ஜைஜான்டிக் ப்ளஸ் எனார்மரஸ், ஜைஜான்டிக்னாலே பயங்கரம், எனார்மரஸ்னால் அதை விட பெருசு. எஸ் வெரி குட், வெரி குட் நிவேதா. இட் இஸ் அ என்ன சொல்கிறாங்க, ஹூ இஸ் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அண்ட் ஹூ இஸ் ஷீ, ஷீ இஸ் அ நிர்மலா சீதாராமன் அவர்கள், நிர்மலா சீதாராமன், ஷீ இஸ் அ ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் அ கண்ட்ரி. ஸோ ஜினார்மரஸ் இங்கே பாருங்கள், ஆளும் பல்காக இருக்கான், சாப்பிட்ற பர்கரும் பல்காக இருக்குது, அதுக்கு மேலே வேற ஏதோ பர்கர் மட்டும் இல்லை, மேலே வேறு ஏதோ வச்சுருக்கான், பயங்கரமான சாப்பாடு பைத்தியமாக இருப்பார் போல். ஓகே, இஞ்சோ பாக் அப்படின்னா என்னது, இந்தியா ப்ளஸ் பாகிஸ்தான், இஞ்சோ பாக்னா என்னது, இந்தியா ப்ளஸ் பாகிஸ்தான். எஸ் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படிங்கிறது எனது கரெக்டு. ஸோ நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும், நம்ம நேம் மட்டும் சொல்லணும். வெரி குட், வெரி குட், வெரி குட். ஓகே, இஞ்சோ பாக் அப்படின்னு என்னது, இந்தியா ப்ளஸ் பாகிஸ்தான், ரெண்டு பேருக்குள்ள பார்டர், அதுதான் எனது இந்தோ பாக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸோ இதே நம்ம பார்த்த வேர்டு தான் இன்ஃபோசிஸ் அப்படின்னா அது இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் சிஸ்டம். ஸோ இன்ஃபோசிஸோட ஷார்ட் ஃபார்ம் என்னவா, இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் சிஸ்டம். அடுத்து மேனிமல், மேனிமல்னா என்னது, மேன் ப்ளஸ் அனிமல், மேனும் அதாவது மனித உடலும் மிருக உடலும் சேர்ந்தது தான் என்னது மேனிமல், மேன் ப்ளஸ் அனிமல். எஸ் எனி டவுட், வாட் டவுட் சொல்லுங்கள் சொல்லுங்கள், டவுட் ஏதோ கேட்டிருக்காங்க, என்ன டவுட்டுன்னு சொல்லுங்கள். ஏன்னா பிகாஸ் இன்றைக்கி நம்ம டவுட்டெல்லாம் பின்னாடி வச்சுக்க முடியாது, கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும், அப்பப்போ டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. மெலோ ட்ராமா அப்படின்னு என்னது, மெலடி ப்ளஸ் ட்ராமா, மெலோ ட்ராமான்னு என்னது, மெலடி ப்ளஸ் ட்ராமா, மெலோடியான ஒரு ட்ராமா. அடுத்து மொபைட், மொபைட்னா என்னது, மோட்டார் ப்ளஸ் பெடல் சைக்கிள், பெடல் போட்ட எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா விஐபி படத்தில் தனுஷ் வச்சுருக்கதான் என்னது மொபைட் அப்படின்றத நம்ம சொல்லலாம். சரியா, விஐபி படத்தில் தனுஷ் வச்சுருக்கதான் மொபைட். இன்டர்காம், இன்டர்காம்னா என்னது, இன்டர்னல் கம்யூனிகேஷன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா, நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணலாம், எக்ஸாம்பிளுக்கு என்னோடய பெட்ரூமில் ஒரு ஃபோனு, என்னோடய என்ன பண்ணலாம், எக்ஸாம்பிள் டியூஷனில் ஒரு ஃபோனு, ஹாலில் ஒரு ஃபோனு, அந்த மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஹெச்எம் ரூமில் ஒரு ஃபோன் இருக்கும், அடுத்து ஆஃபீஸ் ரூம்னு தனியாக ஒரு ரூம் இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாஃப் ரூம் இருக்கும், அதுக்கு அடுத்து லேப் இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஃபோன் வச்சுப்பாங்க. ஸோ இந்த கனெக்ஷன்ஸ் மூலமாக என்ன பண்ணலாம், ஒன் அமுக்கணும் அப்படின்னா ஹெச்எம், டூ அப்படின்னா லேப், த்ரீனா ஸ்டாஃப் ரூம், ஃபோர்னா ஆஃபீஸ் அப்படின்னு என்ன பண்ணலாம், உள்ளுக்குள்ளேயே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்டர்னல் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இதில். சரியா, ஓகே, ரைட். அடுத்து பேரா ட்ரூப்ஸ் அப்படின்னா என்னது, பேராஷூட் ப்ளஸ் ட்ரூப்ஸ், பேராஷூட் இருக்கக்கூடிய இப்படி பார்த்தீங்கன்னா என்னது, ஆர்மி அல்லது ஏர்ஃபோர்ஸோட ட்ரைனிங்கில் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி குதிக்கணுன்றது ஒரு மிக முக்கியமான ஒன்று, பயப்படாமல் குதிச்சு இந்த மாதிரி எனது ஃபுல் பேராஷூட்ஸாக தனித்தனியாக இருக்கும். ஸோ ப்ரியாரிட்டி, ப்ரைவசி ப்ளஸ் செக்யூரிட்டி, லேட்டர்
டுமாரோ நெக்ஸ்ட் வீக் இது கிடையவே கிடையாது. எப்பயுமே இந்த ஆல்வேஸ் யூ ஹேவ் டு கம்ப்ளீட் நவ், நவ் இஸ் ஆல்வேஸ் பெஸ்ட். என்ன பண்ணும், ப்ரியாரிட்டி நீங்கள் இப்போ பண்ணுறதுக்கு கொடுக்கணும். சரியா, ட்ரூப்ஸ் அப்படின்னா கூட்டம் அப்படின்னு எடுத்தோம், ட்ரூப் அப்படின்னா கூட்டமாக அப்படின்னு எடுத்தோம், பாராஷூட் கூட்டம், ட்ரூப்ஸ் அப்படின்னா கூட்டம். ரைட்டாக எடுத்த டெக்னோ விசார்ட் அப்படின்னா அந்த டெக்னாலஜி ப்ளஸ் விசார்ட், டெக்னாலஜியில் பயங்கரமான ஒரு கை தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். விசார்ட்ஸ் அப்படின்னாலே என்னது மாயாஜாலம் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ டெக்னாலஜிக்கல் விசார்ட், டெக்னாலஜியில் என்னன்னாலும் என்ன பண்ணுவாங்க அவங்க, சூப்பராக பண்ணி எல்லாமே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து டெலக்ஸ், டெலி பிரிண்டர் ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச், இதெல்லாம் முன்னாடி இருந்தது. இந்த மாதிரி டைப் பண்ண இப்படி வரும். ஸோ இது என்ன டெலக்ஸ் அனுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டெலகிராம் வந்துச்சு. இது எல்லாமே இப்போ என்ன பண்ணியாச்சு, நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு, டெலி பிரிண்டர் எக்ஸ்சேஞ்ச். அடுத்து வீடியோட், வீடியோட் அப்படின்னா என்னது, வீடியோ ப்ளஸ் இடியட். எப்போ பார்த்தாலும் அவங்க என்னது, இன்றைக்கி நம்மளில் நிறைய பேர் இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் தான் இருக்கோம். என்ன பண்ணுறோம் எல்லாருமே, என்ன அப்படின்னா நம்ம எல்லாருமே எப்போ பார்த்தாலும் வீடியோ, யூடியூப் அல்லது ஷேர் சாட்டு, டிக்டாக் அந்த மாதிரி நிறைய வீடியோஸாக பார்த்துட்டே இருக்கும். ஸோ அதான் அது வீடியோட், வீடியோ ப்ளஸ் இடியட், வீடியோட். ஸோ ஒருத்தவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க ஸ்கில்டு பர்சன் அப்படின்னு. ஸோ தட் இஸ் கரெக்ட். அடுத்து ஹேண்டிகேமும் இருக்கனே நம்ம பார்த்தாச்சு. எஜுசாட், எஜுகேஷ்னல் சேட்டலைட், எஜுகேஷன் பர்பஸ்க்காக என்ன பண்ணுறோம் நம்ம வேலை, ஒரு சேட்டலைட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இட் இஸ் கால்ட் அஸ் எஜுகேஷ்னல் சேட்டலைட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. எஜுகேஷன் ப்ளஸ் சாட்டலைட் அது எஜுசாட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து ஃபாரெக்ஸ், ஃபாரெக்ஸ் அப்படின்னா அது ஃபாரின் ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு, ஃபாரெக்ஸ் அப்படின்னா அது ஃபாரின் ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச்னா அது இப்போ வெளிநாட்டு காசு நம்ம ஊருக்கு வந்துடும், நம்ம காசு வெளிநாட்டுக்கு. இப்போ எக்ஸாம்பிள், நான் என்ன பண்ணுறேன், இந்தியாவிலேருந்து யூஎஸ்ஏ போகிறேன், யூஎஸ்ஏ போகிறேன் அப்படின்னா என்கிட்ட என்னென்ன இருக்கும், இந்தியன் ருபீஸ் தான் இருக்க போகுது. எங்கிட்ட என்ன இருக்க போகிறோம், ருபி தான் இருக்க போகுது. கரெக்டாக இல்லையா, எங்கிட்ட என்ன இருக்கும், ருபி தான் இருக்கும். தெரியுதா, ருபின்னு எழுதுகிறதா தெரியல எங்களுக்கு. ருபி தான் என்னது எங்கிட்ட இருக்கும், ருபின்னு என்னது ரூபாய்கள். ஆனால் யூஎஸில் என்னது டாலர்ஸ், தே வாண்ட் டாலர்ஸ். அப்போ நான் என்ன பண்ணுறேன், யூஎஸில் இருக்க ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸில் போய் இந்த ரூபாயை கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், நான் அந்த நாட்டுக்கு அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய டாலர் அமௌண்ட்டை வாங்கிக்கிறேன். அப்போ டாலர் அமௌண்ட்டை வாங்கி என்ன பண்ணல, நான் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம், அங்கே இருந்தவங்க இங்கே இருப்பாங்க. ஸோ இந்த அமௌண்ட் ரெண்டு என்ன பண்ணாங்க இருக்கும், நோ கிளிப்டு வேர்ட்ஸ் மட்டும் கிடையாது, போய்கிட்டே இருக்கும் எல்லாமே. அடுத்தடுத்த டாபிக்ஸ் போயிட்டே இருக்க போகிறோம். ட்ரிப்ளிகேட், த்ரீ ப்ளஸ் டூப்ளிகேட், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ரீகால் பண்ண போகிறோம். ட்ரிப்ளிகேட் அப்படின்னு என்னது, த்ரீ ப்ளஸ் டூப்ளிகேட், த்ரீ டூப்ளிகேட் ஒரே மாதிரி என்னது, டூப்ளிகேட்டும் மூணு இருக்குது அதுதான் த்ரீ டூப்ளிகேட். கேஸால், கேஸால் என்னது, கேஸ் ப்ளஸ் அல்கோஹால், கேஸ் அல்கோஹால் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஓகே, பிளண்டட் வேர்ட்ஸ் முடிஞ்சு. நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு டூ அ நெக்ஸ்ட் டாபிக். இந்த மாதிரி என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் டாப்பிக்காக போயிட்டே இருக்க போகிறோம். லெட் அஸ் சீ த வாட் இஸ் கோயிங் டு பி த நெக்ஸ்ட் டாபிக் ஆஃப் திஸ் டுடே. ஸோ நெக்ஸ்ட் கிளிப்டு வேர்டு, ஐ எம் ஜஸ்ட் கோயிங் டு ஆஸ்க் யூ ஆர் சாரி டு யூ காய்ஸ் பிகாஸ் கிளிப்டு வேர்டில் ஒரு 40 வேர்டு மிஸ் ஆகிடுச்சு. 40 வேர்டு ஆயிடுச்சு, 40 வேர்ட்ஸ் வந்து இனிஷியலாக இருந்த ஃபஸ்ட் 40 வேர்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அது டெலிட் ஆகிடுச்சு. ஸோ கடைசியாக இருக்க வேர்ட்ஸ் தான் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். பைக் அப்படின்னா என்னது, மோட்டார் பைக். நம்மளுக்கு என்ன கொடுப்பாங்க, வாட் தே ஆர் கோயிங் டு ஆஸ்க், ஹவு தே ஆர் கோயிங் டு ஆஸ்க் இன் கொஷின்ஸ். ஸோ என்ன சொல்லலாம், ஃபைண்ட் அ சூட்டபிள் கிளிப்டு வேர்ட் ஃபார் அ வேர்ட் மோட்டார் பைக். மோட்டார் பைக் கொடுத்துட்டு இதோட கிளிப்டு வேர்ட் ஆப்ஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா மோட்டோ. அடுத்து என்ன பண்ணாங்க, மோட்டார் பைக்கு, மொப்பாடு, இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, நிறைய வேர்ட்ஸு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதில் எது கிளிப்டு வேர்டு, இதில் எப்படி கிளிப்டு வேர்ட்னா அது கிளிப்னா பாதியாக கட் பண்ணியிருக்குது. ஸோ அது என்ன வேர்ட் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ என்ன அர்த்தம், பைக் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா. அடுத்து குக்கர், குக்கர்னா என்னது, ப்ரெஷர் குக்கர், ப்ரெஷர் குக்கரோட ஷார்ட் ஃபார்ம் என்னது, குக்கர். நம்ம டெய்லி ப்ரெஷர் குக்கர்னு சொல்கிறோம் வீட்டில் எல்லாருமே, என்ன சொல்கிறோம், வி ஆர் ஜஸ்ட் சேயிங் குக்கர் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். இப்படி விசில் அடிச்சுட்டே இருக்கும். அடுத்து கர்ச்சீஃப், கர்ச்சீஃப்னா என்னது, ஹேண்ட் கர்ச்சீஃப்ங்கிறது என்ன பண்ணணும், நம்ம கர்ச்சீஃப் சொல்லுவோம். சம்டைம்ஸ் வி சே இட் இஸ் அ ஹேண்ட் கீ, ஹேண்ட் கீ கூட சொல்லுவோம். பட் ஆக்சுவலாக என்னது, கர்ச்சீஃப்ங்கிறது தான் ரைட்டான கிளிப்டு வேர்ட் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நியூஸ், நியூஸ் காஸ்ட்டுங்கிறது அது நியூஸ் சொல்கிறாங்க, நியூஸ் வாசிக்கிறாங்க, அதுக்கு பேர் என்னது, ஆக்சுவலாக நியூஸ் காஸ்ட் அப்படிங்கிறது ஆக்சுவல் வேர்ட். நம்ம வாட் வியாசிங், ஏ 7 மணிக்கு நியூஸ் போட்டாங்கப்பா நியூஸ் வைங்க, ஏ நியூஸ் காஸ்ட் வந்திருக்கும் வைங்க அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து பப்ளிக் ஹவுஸ் அப்படின்னா அர்த்தம், இட் இஸ் கால்ட் பப், யார் வேணால் வரலாம், என்ன வேணால் பண்ணலாம், எல்லோரும் என்ன பண்ணலாம், அழகாக சூப்பராக டான்ஸ் ஆடலாம், தட் இஸ் கால்ட் பப் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து ஜுவாலஜிக்கல் பார்க், ஜுவாலஜிக்கல் பார்க்னா என்னது, ஜூவாலஜிக்கல் அப்படின்னா விலங்குகள் நிறைந்த ஒரு பூங்கா, விலங்குகள் சரணாலயம், விலங்குகள் நிறைந்த பூங்கா, வண்டலூர் பூங்காலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஜுவாலஜிக்கல் பார்க் அப்படின்னு அர்த்தம். சரியா, ரைட். அடுத்து அடுத்து எர்த்து குவேக் அப்படின்னு என்னது, இட் இஸ் அ குவேக், இட் இஸ் அ குவேக், நில அதிர்வு, இல்லை என்ன சொல்கிறாங்க, நிலநடுக்கம், நிலநடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறது அந்த குவேக் அப்படிங்கிறது ஷார்ட் ஃபார்ம் அப்படின்லாம் ஆடுதுன்னு பாருங்கள்.
அடுத்து க்ரூம் பிரைட் க்ரூம். ஸோ நிறைய பேர் டவுட் இருக்கும். ஸோ பிரைட் க்ரூம் அதோட ஷார்ட் ஃபார்ம் என்னது க்ரூம் அப்படின்னு அர்த்தம். பிரைட் அப்படின்னா பொண்ணு, பிரைட் க்ரூம் அப்படின்னா எனது பையனை சொல்ல போகிறாங்க, அல்லது க்ரூம்னு கூட சொல்லுவாங்க. பிரைட் அப்படின்னா எனது கேர்ளை மென்ஷன் பண்ண போகிறாங்க, சரியா? ரைட். சென்டம், சென்டம்னா என்னது எப்படி சொல்லுவோம், சென்ட் பர்சன் உண்மை, இது வந்து 100% உண்மை, சென்ட் பர்சன்ட் ட்ரூ அப்படின்னு சொல்லுவாங்க, 100%. நம்ம பிக் பாஸ் அவர் பேர் என்னது கவிஞர் ஒருத்தர் இருப்பார், அவர் சொல்லுவாங்க 100% உண்மையான தகவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்து சிப்ஸ் அப்படின்னா என்னது கிளிப்புடு பொட்டேட்டோ, பொட்டேட்டோவை கிளிப் பண்ணி கிளிப் பண்ணி பொட்டேட்டோவை சிவி வச்சுருக்காங்களா, அதனால் அது பேர் என்ன சிப்ஸே போடா சிப்ஸே அப்படின்னு வடிவில் காமெடி சொல்கிற மாதிரி என்னது இந்த நேரத்தில் கிளிப்புடு வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சினிமாட்டோகிராஃப், சினிமாட்டோகிராஃபுக்கு என்னது பேர் சினிமா, இன்றைக்கெலாம் நம்ம சினிமான்னு சொல்கிறோம், ஆக்சுவலாக அதோட வேர்டு என்னது சினிமாட்டோகிராஃப் அப்படிங்கிறது ஆக்சுவல் வேர்டு. அடுத்து டாக்டர், ஹே டாக் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, டாக்டரை டாக் அப்படின்னு நம்ம ஷார்ட் ஃபார்மில் கூப்பிடுவோம். அடுத்து ஃபவுண்டைன் பென் அப்படின்னா நம்ம பென் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ ஃபவுண்டைன் பென் என்னது இங்கு பெண்ணாக நம்ம சொல்கிறோமா இல்லையா, இங்கு பெண்ணாக்கு ஆக்சுவலாக இங்கிலீஷ் என்ன நேம் ஃபவுண்டைன் டைம். ஏன் ஃபவுண்டைன் பென் அப்படின்னா நம்ம எழுது எழுது என்ன பண்ணுமா இங்க் அப்படியே எங்கள் ஊறிக்கிட்டே இருக்கும். பால் பாயிண்ட் பெனில் என்ன ஆகும், பால் பாயிண்ட் பெனில் பால் ரோல் ஆகும். பால் பாயிண்ட் பெனில் பார்த்தீங்கன்னா குட்டியாக டிப்பில் என்ன இருக்கும் உங்களுக்கு பால் பாயிண்ட் மாதிரி பால் பாதரசம் இருக்குது, அது ரோல் ஆக நம்மளுக்கு என்னது அது எழுத்து மாதிரி தெரியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹஸ்பண்ட், ஹஸ்பண்டை ஷார்ட் ஃபார்ம் என்ன சொல்லுவாங்க ஹபி அப்படின்னு என்ன பண்ண நம்ம சொல்லலாம். அடுத்து கிலோகிராம், கிலோகிராம்னா என்னது கிலோ, ஒரு கிலோ, ஒரு கிலோகிராம் நம்ம கடையில் சொல்ல மாட்டோம், ஒரு கிலோ தக்காளி கொடுக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ கிலோகிராம்னா என்னது கிலோ அப்படின்னு அர்த்தம். மம்மி, மம்மினா என்னது மம், மம்னா என்னது இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட அந்த காலத்தின் மனிதர்களை என்ன சொல்கிறாங்க மம்மி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து ரைட் என்ன அப்படின்னா பேராகிராஃப், ரைட் அ பேராகிராஃப் அப்படின்னு சொல்கிற நம்ம சொல்கிறோம், ஏ ஃபஸ்ட் பேரா படிச்சுட்டா செகண்ட் பேரா படிச்சுட்டு அப்படின்னு என்ன பண்ணுவோம் நம்ம கேட்போம். ஸோ ஃபஸ்ட் பேராகிராஃப் செகண்ட் பேராகிராஃப்ன்றோட பேரா அப்படிங்கிறது எனது ஒரு ஷார்ட் ஃபார்ம். அடுத்து சிக்னேச்சர், கூட சிக்னேச்சர். ஸோ சிக்னேச்சர்னால் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே ஷார்ட் ஃபார்மில் போடுவாங்க. என்னோடய சிக்னேச்சர் வருதா, கிளியராக வர மாட்டேங்கிறேன், லெட் மீ ட்ரை. ஏன்னா இந்த டிஜிட்டல் போர்டில் எழுதுறது கொஞ்சம் கஷ்டம், ஓரளவு வந்திருக்கு. ஸோ யாரையும் சிக்னேச்சர் காப்பி பண்ணிடாதீங்க, வர மாட்டேங்கன்னு தெரியும். ஓகே, அதுக்கு என்னது ஷார்ட் ஃபார்ம் SIGN சைன். டாக்ஸி கேப், டாக்ஸி கேப்னா என்னது டாக்ஸினும் ஒரு சில இடத்துல இருக்கும் கேபுன்னு இருக்கும், ரெண்டும் சேர்ந்த ஆப்ஷனில் வராது. ஸோ டோன்ட் வரி அபவுட் இட், ஓகே, டாக்ஸி கேப். அடுத்து சூட் கேஸ், சூட் கேஸ்னா என்னது கேஸ் அப்படின்னு அர்த்தம், கேஸ். பிரிங் மீ ஏ கேஸ், ப்ரீஃப் கேஸ், சூட் கேஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அது என்ன கேஸ் அப்படின்னு அர்த்தம். அடுத்து வெஜிடேரியன், ஐம் வெஜிடேரியன், ஐம் வெஜ், நான் வெஜ் தான் இப்போ சாப்பிடுவேன், நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், என்பி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வை வாஸ், வை வாஸ்னா என்னது வைவா. ஸோ நேர்காணல், நேராக என்ன பண்ண போகிறாங்க கொஷின் கேட்பாங்க, நீங்கள் எக்ஸாம்பிள்க்காக காலேஜ் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வைவாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கோ எஜுகேஷன், ஸோ என்னது ஆண் மற்றும் பெண், அதாவது பெண் குழந்தை மற்றும் ஆண் குழந்தை இருபாலரும் சேர்ந்து படிக்கக்கூடியது கோஎட். கோ எஜுகேஷன் அப்படின்னா அது இருபாலரும் சேர்ந்து படிக்கக்கூடிய பள்ளி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாப் மியூசிக், பாப் மியூசிக்னு என்ன சொல்லுவோம், இட் இஸ் கால் பாப், ஐ ஆம் ஹியரிங் அ பாப் மியூசிக், பாப். பியானோ ஃபோரட், ரொம்ப இம்பார்ட்டண்ட்பா, நிறைய கொஷின் பேப்பரில் இந்த பியானோ ஃபோரட் கேட்டிருக்காங்க, ஆனால் நீ அப்போச்சுக்கோங்க, இதுக்கு என்ன ஷார்ட் ஃபார்ம் பியானோ, இல்லை இல்லை வெஜ்ஜு தான் சொல்லணும், வெஜ்ஜீஸுங்கிறது சொல்லலாம் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லலாம்னா வெஜ்ஜுங்கிறது எனது கரெக்டான வேர்ட் வெஜ். ஓகே, கிளிப்டு வேர்டு முடிச்சாச்சு, ரெண்டு டாபிக் வி ஹவ் கம்ப்ளீட்டட், டூ டாபிக் சக்ஸஸ்ஃபுல்லி, நவ் வி ஆர் மூவிங் ஆன் டு அ தேர்ட் டாபிக், இட் இஸ் கால் அமெரிக்கன் இங்கிலீஷ் அண்ட் பிரிட்டிஷ் இங்கிலீஷ். ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த ப்ரவுட் மூமெண்ட், ஒரு ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு சேனலுக்கு டொனேட் பண்ணது இந்த அமௌண்ட் ஆஃப் 15 rupees அப்படிங்கிறது. இந்த ஸ்லைடெல்லாம் அப்போலேருந்து அப்படியே இருக்குது, போயிட்டே இருக்குது. லைவ் 2 hours அப்புறம் தான் முடியும், அப்ராக்சிமேட்லி 9:15-9:30 தான் முடியும், நீ கண்டினியூஸ் மேரத்தான். ஸோ இஃப் யூ வாண்ட் டு டொனேட் யூ கேன் டொனேட் 9500-3450-021. ஸோ ஆன்டி கிளாக் வைஸ், ஸோ அமெரிக்கன் இங்கிலீஷ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம், பட் இன் அமெரிக்கா வாட் தே வில் சே இட் இஸ் அ கவுண்டர் கிளாக் வைஸ், அப்படின்னா திஸ் இஸ் கால் கிளாக் வைஸ், திஸ் இஸ் ஆன்டி கிளாக் வைஸ், கடிகார எதிர் திசை அப்படின்னு சொல்லுவாங்க, கடிகாரத்தின் எதிர் திசை அப்படின்னு, ரைட்டா? ஓகே. அடுத்து ஆட்டம், ஆட்டம் அப்படின்னா என்னது ஃபால் அப்படின்னு அர்த்தம், ஆட்டம் அப்படின்னா ஃபால் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, ஆட்டம் ஃபால். ஃபால்னால் என்ன அர்த்தம், இலையுதிர் காலம், அதுதான் என்ன சொல்கிறாங்க ஆட்டம் ஃபால். நிறைய பேர் இதான் அட்டு மண், நான் ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கிறப்ப அட்டு மண் வாசிப்பேன், பட் அட்டு மண் கிடையாது, இட் இஸ் கால் ஆட்டம், என்னால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. பேரிஸ்டர், பேரிஸ்டர்னா என்னது
அட்டார்னி, அட்டார்னி ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க, உயரிய பதவியில் உள்ளவர், டைப் ஆஃப் லாயர் இன் காமன் லா ஜூரிஸ்டிக்ஷன், சரியா? ஸோ பேரிஸ்டர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பிஸ்கெட், பிஸ்கெட் அப்படின்னு என்னது? குக்கீஸ். பிஸ்கெட் அப்படின்னு என்னது? பிஸ்கெட் மீன்ஸ் குக்கீஸ். வாட் இஸ் கால்ட் அஸ் பிஸ்கெட்? இட் இஸ் கால்ட் குக்கீஸ். பிஸ்கெட்னா குக்கி அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து பிளைண்ட், பிளைண்ட் அப்படின்னு என்னது? விண்டோ ஷேட். பிளைண்ட் அப்படின்னு என்னது? விண்டோ ஷேட் அப்படின்னு அர்த்தம். பிளைண்ட் அப்படின்னா விண்டோ, அதான் சொல்லுவோம் டேக் ஆஃப் யுவர் பிளைண்ட், டேக் ஆஃப் யுவர் ஷேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய இங்கிலீஷ் படம் பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் யுவர் ஷேட்ஸ் அப்படின்னா கூலர்ஸை கூட ஷேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மறைப்பை விளக்கு, உன்னுடைய கண்ணை நீ மறைச்சிருக்கதை விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிளைண்ட் அப்படின்னா ஜன்னலை மூடிருக்க, கர்டைன்னு தான் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல, பிளைண்ட், விண்டோ ஷேட் பிளைண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பிளைண்ட் ஃபோல்ட், இஸ் வெரி குட். போனட், போனட் அப்படின்னா ஹூட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, போனட்டுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது, இது ஒன்று இது ஒன்று. ஸோ இந்த காரில் முன்னாடி இந்த இன்ஜின் பார்ட்டை க்ளோஸ் பண்ணுற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் எனது போனட்டு. ஸோ இதுவும் எனது இந்த இடத்துல இந்த கேப், ஷவர் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷவர் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது நீங்கள் தலைக்கு குளிக்கிறப்ப என்ன பண்ணணும், இந்த இடத்துல நம்ம போட்டுக்கிறதா எனது இந்த இடத்துல இது போய் தான் போனட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, போனட் ஹூட். ஓகே, ஸோ யாராவது டொனேட் பண்ணுங்க, எவ்வளோ டொனேட் பண்ணணும், இட் இஸ் யுவர் விஷ். யூ கேன் டொனேட் 1 ரூபி, யூ கேன் டொனேட் 1000 ருபீஸ், வாட் எவர் இட் மே பி யுவர் விஷ், இட் இஸ் நாட் அ கம்பல்ஷன். ஓகே, நீங்கள் எவ்வளோனாலும் டொனேட் பண்ணலாம் இஃப் யூ விஷ். அவர் சேனல் இஸ் யூஸ்ஃபுல், யூ கேன் டொனேட். ஸோ என்ன அப்படின்னா, டொனேட் பண்ணிவிட்டு நீங்கள் டொனேட் பண்ண அமௌண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட அதே வாட்ஸ்அப் நம்பர் 9500345021 அந்த நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ரைட். பெட்ரோல், கேஸ், பெட்ரோல் என்ன, நம்ம பெட்ரோல்னு சொல்லுவோம், அதே இது யூஎஸில் எப்படி சொல்லுவாங்களா, கேஸ் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து கேரவன், ட்ரைலர். கேரவன் என்ன சொல்ல போகிறாங்க, ட்ரைலர் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து கார்பெட், ரக். கார்பெட்னா என்னது, ரக் அப்படின்னு சொல்லுவோம். கார்பெட்னா நம்ம என்ன சொல்லுவோம், நடைபாதையில் இருக்கக்கூடிய கால் மிதி அப்படின்னா நம்ம சொல்லலாம், அதான் என்னது ரக். அடுத்து கெமிஸ்ட் அப்படின்னா என்னது, ட்ரக்கிஸ்ட். கெமிஸ்ட் என்னது, ட்ரக்கிஸ்ட். பலதரப்பட்ட கெமிக்கல் வேதிப்பொருட்களுடன் இருப்பவர், அதனால் என்ன பண்ணுறாங்க, உங்களை ட்ரக்கிஸ்ட் அப்படின்னு யூஎஸில் சொல்கிறாங்க. சார் ஓகே, ஸோ இதான் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். சிப்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஏற்கனவே நம்ம பார்த்தோமா இல்லையா, சிப்ஸ் இதுக்கு முன்னாடி பிளண்டட் வேர்ட்லையா, இதில் பார்த்தோம், கிளிப்டு வேர்டில் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ். சிப்ஸ் எதுக்கு பார்த்தோம்ப்பா, கிவ் மீ தி ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ரீகால் பண்ணணும், ரீகால் பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வின் பண்ண முடியும். சிப்ஸ் எதுக்கு பார்த்தோன்றத சொல்லுங்கள். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இட் இஸ் அ டேஸ்டி வித் சாஸ். சினிமா, மூவி. நம்ம சினிமான்னு சொன்னால் அவங்க எப்படி சொல்லுவாங்களா, மூவி அப்படின்னு சொல்லுவாங்களா. அடுத்து கன்சல்டன்ட், கன்சல்டன்ட்னா என்னது, ஸ்பெஷலிஸ்ட். ஸோ என்ன பண்ண போகிறோம், கன்சல்டன்ட் அப்படின்னு ஸ்பெஷலிஸ்ட். அப்போ கற்று தேர்ந்தவர், அதில் தேர்ந்தவர், அதனால் அவர்கிட்ட போய் என்ன பண்ண போகிறோம், நம்ம சேர போகிறோம், அவர்கிட்ட போய் கேட்க போகிறோம். வெரி குட் சதீஷ், வெரி குட் சதீஷ், இட் இஸ் அ கிளிப்டு பொட்டேட்டோஸ். ஓகே, குக்கர், குக்கர்னு என்ன சொல்கிறோம், நம்ம குக்கர்னு சொல்கிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓவன் ஆர் ஸ்டவ் அப்படின்னு சொல்கிறாங்க. வெரி குட், வெரி குட் சந்திரசேகர், வெரி குட், வெரி குட். கிளிப்டு பொட்டேட்டோ, கிளிப்டு பொட்டோ, கிளிப்டு பொட்டேட்டோப்பா. அது பிரிட்டிஷ் இங்கிலீஷ் அண்ட் அமெரிக்கன் இங்கிலீஷ் கிளிப்டு. ஓகே, வெரி குட்ப்பா. குக்கர், ஓவன் அல்லது ஸ்டவ் அப்படின்னு அர்த்தம். காரிடார், காரிடார்னா என்னது, பேசேஜ். காரிடார்னா எனது பேசேஜ், நடைபாதை, இந்த வழியாக செல்ல போகிறோம், அதனால் என்னது பேர், பேசேஜ் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து காட், காட் அப்படின்னா என்னது, கிரிப், குழந்தைகளுக்குரிய காட் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்க, இதில் படுக்க வச்சோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்களால் எழுந்திரிச்சு வெளியே வர முடியாது, பாதுகாப்பாக இருப்பாங்க, அவங்களுக்குரிய கட்டில் அப்படின்னு அர்த்தம். காட், காட்டன், காட்டன்னா என்னது, நம்ம த்ரெட், நூலுன்னு சொல்ல போகிறாங்க. அவங்க நம்ம பஞ்சுன்னு சொன்னால் அவன் என்ன சொல்லலாம், அவங்க அதை த்ரெட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கிராஸ் ரோடு, இன்டர்செக்ஷன். கிராஸ் ரோடுனா அது இரண்டு வெவ்வேறு சாலைகள் சந்தித்து கொள்கிறது, அதான் என்னது கிராஸ் ரோடு அப்படின்னு சொல்ல போகிறோம். நம்ம அவங்க அதை என்ன சொல்கிறாங்க, இன்டர்செக்ஷன், ஒன்று ஒன்றோடு சேருகிறது, இன்டர்செக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. கப்போர்ட், கப்போர்ட்னா அது கிளாசட் அல்லது வார்ட்ரோப் அப்படின்னு சொல்ல போகிறோம். கப்போர்ட்னா அது கிளாசட் அல்லது வார்ட்ரோப் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. கரிக்குலம் விட்டே, ரீசெண்டாக தானே சொன்ன, கரிக்குலம் விட்டே, ரிசியூம் ரெண்டும் ஒன்று தான். பட் சிவி, இட் ஆல்வேஸ் ஹேவிங் அ, வாட் ஆர் தி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், வாட் இஸ் யுவர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன படிச்சிங்க, எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, எங்கே படிச்சிங்க, என்ன மாதிரி ஒர்க் பண்ணுங்க. பட் ரிசியூம் வில் ஹாவ் அ சம் பர்சனல் டீடைல்ஸ் லைக் யுவர் அட்ரஸ் ஆர் வாட் எவர், வாட் இஸ் யுவர் ஹைட், வாட் இஸ் யுவர் ஹாபீஸ், லைக் தட் திங் வில் பி தென் இன் ரிசியூம் இன்க்ளூடட். இதோட இது சேர்ந்து இன்க்ளூட் ஆகிருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்து என்ன அப்படின்னா டே டூவா, கட்டிங், கட்டிங்னு என்னது, நம்ம கிளிப்பிங் அப்படின்னு சொல்கிறோம். கட்டிங்னா என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒரே ஒரு கட்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலே கட்டிங்கா சார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சார் சொல்கிற கட்டிங் வந்து கட் பண்ணுற கட்டிங், வேறு கட்டிங் கிடையாது. ஓகே. அடுத்து டஸ்ட்பின், டஸ்ட்பின்னா என்னது, டஸ்ட்பின், கார்பேஜ் கேன் அல்லது ட்ராஷ் கேன் அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. ஃபெல்லோ, ஃபெல்லோ அப்படின்னா என்னது, ஹே ஃபெல்லோ, ஹே ஹீ இஸ் மை ஃபெல்லோ மேட்ச் அப்படின்னு, ஹீஸ் அ காய் அப்படின்னு என்னது,
பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறது என்ன சொல்கிறோம் ஃபெல்லோ அல்லது காய் அப்படின்னு சொல்ல போகிறோம். அடுத்து ஃபீவர், ஐம் ஹேவிங் ஃபீவர் அல்லது முடியலை இல்லை அப்படின்னா என்ன சிக், அவனுக்கு முடியலை அவன் ஒரு சிக்குப்பா அவனுக்கு சிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவோன்னா அந்த ஃப்ளாட் அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னா இந்த பாருங்கள் எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட். நீங்கள் இங்கே மும்பாய் போனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 மாடி 25 மாடி கட்டடங்கள் பக்கத்து பக்கத்தில் நிறைய இருக்கும், கச்சக்கமான ஃபேமிலிஸ் அதெல்லாம் இருப்பாங்க, அதுதான் ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட். ஃபுட்பால் சாக்கர், ஃபுட்பால் அல்லது சாக்கர் அல்லது சாசர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுட்பால் அப்படின்னா அல்லது சாக்கர் அல்லது சாசர் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து கார்டன், கார்டனாக அது யார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னாடி நம்மளோட தோட்டம் இருக்குல்ல அது என்ன சொல்கிறாங்க அவங்க யார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம கார்டன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கூட்ஸ் ட்ரெயின், சரக்கு ட்ரெயின் அப்படின்னா அது ஃப்ரைட். ஸோ ஃப்ரைட்டுக்கு இங்கிலீஷில் மீனிங் என்ன அப்படின்னா கூட்ஸு. ஸோ கூட்ஸ் ட்ரெயின் அப்படின்னா அவங்க ஃப்ரைட் ட்ரெயின், அப்போ பேசஞ்சர் ட்ரெயின்றது என்ன நம்ம நார்மல் பேசஞ்சர்ஸ் போகிறது. ஸோ பாருங்கள் எப்படி கூட்ஸ் ட்ரெயின் ஏற்றுறாங்க, ட்ரெயின் கிட்டே போய் நிப்பாட்டிக்கிறாங்க அப்படியே டேரெக்டாக அப்படியே லாரியில் டக்கு டக்கு டக்குன்னு ஏற்றி வச்சிடறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் அப்படின்னா அது ஃபஸ்ட் ஃப்ளோர், நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொன்னால் அதை தான் ஃபஸ்ட் ஃப்ளோர் சொல்கிறாங்க, அவங்க கிரவுண்ட் ஃப்ளோர்னு ஒன்று கிடையவே கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு அடுக்குமாடி கட்டடம் இருக்குது அப்படின்னா, ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாருங்கள், இப்போ எக்ஸாம்பிள் இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர், அவங்க என்ன சொல்லுவாங்க இதை ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த்து ஃப்ளோர். இது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, முதல் மாடி கீழே முதல் தரை இரண்டாம் தரை மூன்றாம் தரை நான்காம் தரை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. தட் இஸ் தேர் ரெப்ரசன்டேஷன், யூஎஸ் ரெப்ரசன்டேஷன். ஹேண்ட்பேக் அப்படின்னா நம்ம பர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம ஹேண்ட்பேக்னா நம்மளுக்கு பெருசாக இருக்குது இந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம ஹேண்ட்பேக்னு சொல்லுவோம், நம்ம அம்மா அக்கா தங்கச்சியெலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் நம்ம ஹேண்ட்பேக்னு, பர்ஸ்னால் நம்மளுக்கு குட்டியோண்டா இப்படி ஒரு ஜிப்பு மட்டும் இருக்கா தான் பர்ஸ், ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க ஹேண்ட்பேக்ன்றதே பர்ஸாக சொல்கிறாங்க. அது ஹாலிடே அப்படின்னா வெக்கேஷன், ஹாலிடேன்னா என்ன தந்தத்தில் வெக்கேஷன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இன்டர்வெல் இன்டர்மிஷன், இன்டர்வெல் அப்படின்னா அது இன்டர்மிஷன். ஜாம் ஜெல்லி, ஜாம்னா அது ஜெல்லி அப்படின்னு சொல்கிறாங்க, ஜாமா அவங்க ஜெல்லி. ஜக்கு பிக்சர், பிக்சர் பிளான்ட் பார்த்திங்களா, இது வந்து என்னது பயாலஜிக்கல் பிளான்ட், இந்த பிளான்ட்டோட ஒரு விசித்திரமான தன்மை என்ன அப்படின்னா இது வந்து அட்ராக்ட் பண்ணும், இது வந்து நான்வெஜ், இந்த செடி என்னது இட் இஸ் அ நான்வெஜ், நான்வெஜ் சாப்பிடும், அதாவது சின்ன சின்ன பூச்சிகள் தவளைகள்லாம் இங்கே வந்து உட்காந்துச்சு அப்படின்னா அப்படியே என்ன பண்ணிடுவான், உள்ள மூடி உள்ளே கொண்டு போய் வச்சு அரைச்சி ஆசிட் இருக்கும் அந்த உடம்புல, அதோட அரைச்சி என்ன பண்ணி அதை சாப்பிட்ருவோம். ஸோ பிக்சர் பிளான்ட், ஸோ இந்த பிளான்ட்டோட வடிவத்தில் இருக்கிறனால என்னது இதுக்கு ஜக்கு, அதாவது ஜக்கோட வடிவத்தில் இருக்கனால இது பேர் பிக்சர் வச்சுட்டாங்க, இட் இஸ் கால் பிக்சர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா, ஓகே. லிஃப்ட் எலவேட்டர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லிஃப்ட் எலவேட்டர். நெப்பாந்தசிஸ், ரைட், நெப்பாந்தசிஸ்னா நெப்பாந்தசிஸ் கிடையாது, நெப்பாந்தசிஸா சரி டக்குன்னு மறந்துச்சு, என்னென்ன பார்த்து சொல்கிறேன், லாரி ட்ரக்கு, லக்கேஜ் பேக்கேஜ், மேடு கிரேசி, மொபைல் ஃபோன் செல்ஃபோன், மோட்டார் கார் ஆட்டோமொபைல், மோட்டார் கார்னால் இது நம்ம ஆட்டோமொபைல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து சண்டே ஸ்பெஷலில் நிறையா வேர்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாப்பி டைப்பர், இப்போ ஃபுல் டைம் நிறைய என்னது இது எங்கள் வீட்டில் யூஸ் ஆகுது, ஏன் அப்படின்னு நிறைய பேர் தெரியும், பிகாஸ் இங்கே என்னது நம்ம வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது, யாழினி குட்டி பாப்பா இருக்காங்க. ஸோ அதனால் நாப்பி டைப்பர் ஏதாவது ஒரு இதில் வரும்னு நினைக்கிறேன், பின்னாடி பாப்பாவோட ஃபோட்டோ இருக்கும். பாரஃபின் கேரசின், பாரஃபின்னா எனது கேரசின் அப்படின்னு சொல்கிறாங்க. பேவ்மெண்ட் ஃபுட்பாத் சைட் வாக், அவங்க ஓரமாக நடந்து போகிறது அப்படின்னு சொல்ல போகிறாங்க, பேவ்மெண்ட் அல்லது ஃபுட்பாத். பெடஸ்ட்ரியன் க்ராசிங் அப்படின்னா எனது க்ராஸ் வாக், குறுக்கே நடந்து செல்லுதல், பாதசாரிகள் நடந்து செல்லும் பாதை. பெட்ரோல்னா எனது கேஸ் அல்லது கேஸலின் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட் மார்னிங் சார், குட் மார்னிங், ஐ காட் அ ஒன் ஸ்பெஷல் வியூவர், வெரி தேங்க்யூ ஸோ மச் சார், தேங்க்யூ, ஒன் ஆஃப் யுவர் ஒன் ஆஃப் அவர் பெஸ்ட் குட் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். முருகா சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை லைவ் செஷன், தேங்க்யூ ஸோ மச், ஐ ஹோப் அவர் ஃபாதர் இஸ் ஃபைன். ஓகே, போஸ்ட் பாக்ஸ் மெயில் பாக்ஸ் முடிச்சுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன், ஓகேவா சார், தேங்க்யூ ஸோ மச். போஸ்ட் பாக்ஸ் மெயில் பாக்ஸ் அப்படின்னு அர்த்தம், ஓகே மெயில் பாக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே எப்பயுமே ரெட் கலரில் இருக்கும் மெயில் பாக்ஸ் அப்படிங்கிறதுலாம். போஸ்டல் கோட் ஜிப் கோட் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் நம்ம எல்லாருக்கும் போஸ்டல் கோடு தெரியும், பட் போஸ்டல் கோட்னா என்ன அப்படிங்கிறது தெரியாது, நம்மளுக்குலாம் 6 டிஜிட் இருக்கும், பட் அந்த 6 டிஜிட் வாட் இட் இஸ் ரெப்ரசன்டிங் அது ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ரீஜன் இன் இந்தியா, இந்தியாவில் என்ன ஸ்டேட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா 6ன்றது சப் ரீஜன், ஸ்டேட்டில் எங்கே இருக்க போகுது அப்படிங்கிறது. அடுத்து சார்ட்டிங் டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுக்காவில் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த தாலுக்காவில் நிறைய போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், அதில் எந்த போஸ்ட் ஆஃபீஸ் என்ன ஏரியா அப்படிங்கிறது தான் 6 டிஜிட் பின்கோட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ரைட்டா, ஓகே. அடுத்து என்ன அப்படின்னா க்யூ லைன், ஸோ நம்மளால் அந்த க்யூவில் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூல்ஸில் நம்ம எல்லாருமே அந்த லைனில் நில்லுங்கன்னு நம்ம பேசிகிட்டே இருக்கோம்,
பட் கியூ அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் பிரிட்டிஷ் இங்கிலீஷ். லைன் அப்படிங்கிறது என்னது, இட் இஸ் அமெரிக்கன் இங்கிலீஷ். அடுத்த ரயில்வே, நம்ம ரயில்வே அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை ரயில் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஸ்ஸுக்கு தான் என்னது ரோடுன்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாத்தையுமே என்னது ரயில்வே அப்படின்றத பஸ் ரோடு அப்படின்னு சொல்லாமல் ரயில்வே ரயில் ரோடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ரைட். அடுத்து ரிங்கப், ரிங்கப் அப்படின்னா இந்த இடத்துல கால் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிங்கப் ஜஸ்ட் ரிங்கப் மீ, கால் மீ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம கால் நம்ம தான் என்ன பண்ணோம் அப்படின்னா அமெரிக்கன் இங்கிலீஷ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் எல்லாமே கலந்து பேசுகிறோம். ஸோ ஸோ வி ஆர் என்ன சொல்கிறாங்க, வி ஆர் ஆல் வெல் வர்ஸ்ட் இன் இங்கிலீஷ். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸோட, அதான் அமெரிக்கன் அண்ட் பிரிட்டிஷ் இருக்காங்களா, அவங்களோட மதர் டங் வந்து இங்கிலீஷ். பட் தே ஆல் சே தட் இந்தியன்ஸ் ஆர் வெரி குட் இன் இங்கிலீஷ். ஆல் ஓவர் த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் ஆர் வெரி குட் இங்கிலீஷ் பிகாஸ் வீ நோ வாட் ஆர் த வேர்ப் அண்ட் ஹவு டு யூஸ் அ வேர்ப்ஸ் அண்ட் எவ்ரி திங் வீ நோ, அது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ரிங் அப் அப்படின்னா அது கால் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ரப்பர் எரேசர், ரப்பர் எரேசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா, ரப்பர் எரேசர். ரபிஷ், கராஜ் அல்லது ட்ராஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரபிஷ்னா என்னது, கராஜ் அல்லது ட்ராஷ். கராஜ்னா என்னது, கார்பேஜ் நினைக்கிறேன். கராஜ் இல்லைப்பா, கார்பேஜ் இந்த இடத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கராஜ் அப்படின்னா கார் நிப்பாட்டுறது, நம்ம கார் ஷெட்டு சொல்லுவோம்ல அதுக்கு தான் கராஜ்னு சொல்லுவாங்க. ஸோ மாற்றிக்கோங்க, இது ஏற்கனவே மிஸ்டேக் ஆகிடுச்சு. ரபிஷ் அப்படின்னா குப்பைகள்னு அர்த்தம். ஸோ கார்பேஜ் அல்லது ட்ராஷ், தப்பாக படிச்சிடாதீங்க பசங்களா, ரொம்ப முக்கியம்ப்பா. அடுத்து செல்லோ டேப் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா, அவங்க எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். ஸ்காட்ச் டேப், நிறைய பேர் செல்லோ டேப் எழுத சொன்னால் சிஇஎல்எல்ஓ அப்படின்னு நம்ம எழுதுவோம். பட் செல்லோ டைப்போட ஸ்பெல்லிங் என்னது, எஸ்இஎல்எல்ஓ செல்லோ டைப் அப்படிங்கிறது தான் ஆக்சுவல் ஸ்பெல்லிங். சரியா, ரைட். அடுத்து ஷாப் அல்லது ஸ்டோர், ஷாப்புன்னு நம்ம சொல்லணும், அவங்க என்னது ஸ்டோர் ஸ்டோர். நம்ம என்ன சொல்கிறோம், பீஸா ஷாப், பெட் ஷாப், புக் ஷாப், கேம் ஷாப், ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பீஸா ஸ்டோர், பெட் ஸ்டோர் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, நிறையா சொல்கிறாங்க. எஸ் ரிங்கப் அப்படின்னா பிரிட்டிஷ் இங்கிலீஷ். ஷாப் அசிஸ்டன்ட், நிறைய பேர் இப்போ நீங்கள் ரிலையன்ஸோ அல்லது வீட்டு பக்கத்தில் சின்ன ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் கூட என்ன பண்ணுவாங்க, அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. எஸ் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும், எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், எடுத்துறேன் என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தே ஆர் கால்டு ஷாப் அசிஸ்டன்ட். சம்வேர் இன் அமெரிக்கா தே ஆர் கோயிங் டு கால் தம் அஸ் அ சேல்ஸ் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சேல்ஸ் கிளாக். இப்போயே டங்கு ரோல் ஆக ஆரம்பிச்சிச்சு, ஒரு மணி நேரத்துக்கு என்ன ஒரு மணி நேரம் வேறு இருக்குது. சிங்கிள் வே அப்படின்னா அந்த ஒன் வே, இது ஒரு வழி பாதை, திரும்பி போகவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன வாழ்க்கைங்கிறது ஒரு வழி பாதை மாதிரி. ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படின்னா அது வி ஆர் கோயிங் டு கால் தம் அஸ் அ அத்தலேட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஸ்போர்ட்ஸ் மேன் ஆர் கால்ட் அஸ் அத்தலேட். ஸ்டேபிள் பேரன், ஸ்டேபிள்னானது பேரன். அடுத்து ஸ்ட்ராம் டெம்பஸ்ட், ஸ்ட்ராம்னா டெம்பஸ்ட். இது வந்து டெம்பஸ்ட் அப்படின்னு ஒரு போயமே இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும். ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராம் அப்படின்னு என்னது டெம்பஸ்ட் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. கடுமையான புயல், ஆக்ரோஷமான புயல் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஓ மை ஃபேவரெட், நான் ரொம்ப ஸ்வீட் பயங்கரமான பைத்தியம், அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் ஸ்வீட்ஸு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா செம பெரிய பைத்தியமாக நான் இருப்பேன். ஸோ ஸ்வீட் இட் இஸ் கால்ட் கேண்டி, ஸ்வீட்ஸ் அப்படின்னு என்னது கேண்டி அப்படின்னு அர்த்தம். அடுத்து டேப் ஃபாசெட், டேப் அப்படிங்கிறது எனது ஃபாசெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அழகாக நல்லி கொழாய் நல்லி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி டேப் ஃபாசெட். டாக்ஸி கேப், டீ கப் டீ பாட், அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம இதை டீ கப்புன்னு சொல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க, டீ பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு அழகான ஒரு லெசன் இருக்குது, என்னது நைஸ் கப் ஆஃப் டீ அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது, சூப்பர் லெசன். அதில் எப்படி டீ போடுறதுலாம் சொல்லிக் கொடுத்தா நம்ம பின்னாடி நிறைய பார்க்க போகிறோம் நம்ம அதை பற்றிலாம். அடுத்து டைம் டேபிள் அப்படின்னா ஷெட்யூல், வெரி இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டைம் டேபிள் அப்படின்னா எனது ஆக்சுவலாக ஷெட்யூல் போடுறது, ஷெட்யூல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டென் நம்ம சொல்லுவோம், அவங்க என்ன சொல்லுவாங்க, இட் இஸ் அ கேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. டென் அப்படின்னா கேன். வி மோஸ்ட்லி யூஸ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ், நம்மளை பிரிட்டிஷ் ஆர்ட் கொண்டனால வி ஆல்வேஸ் யூஸ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ். டார்ச் லைட்ஸ், நம்ம என்ன சொல்கிறோம், டார்ச்னு சொல்கிறோம் லைட். நம்ம பயல்களில் பாதி பண்ணது, ஏ டார்ச் லைட்டை கொண்டு வா, ஏ டார்ச் லைட்டை கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. டார்ச்ன்றதே ஆக்சுவலாக ஒரு தனி வேர்டு, லைட்டுங்கிறது ஒரு தனியான வேர்டு. ட்ரம்பட், ட்ரம்பட் அப்படின்னா எனது ஹார்ன், பாம் பாம் அப்படி இருக்குமா, ட்ரம்பட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரம்பட். அண்டர் கிரவுண்ட் சப்வே, நம்ம அண்டர் கிரவுண்ட் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, சப்வே அப்படின்னு சொல்ல போகிறாங்க. வெராண்டா அப்படின்னா எனது போர்ச் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. நம்ம வெராண்டான்னு சொன்னால் அவங்க என்ன சொல்ல போகிறாங்களா, போர்ச் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து வாஷ் பேஷன் சிங்க்கு, வாஷ் பேஷின் நம்ம சொல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க, சிங்க் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. வாஷிங் லாண்ட்ரி, வாஷிங் என்னது லாண்ட்ரி அப்படின்னு சொல்ல போகிறாங்க. விண்டு ஸ்க்ரீன் விண்டு ஷீல்டு, விண்டு ஸ்க்ரீன் என்னது விண்ட் ஷீல்டு. இந்த இடத்துல இந்த கண்ணாடி எதுக்கு வச்சுருக்காங்க, காற்று வராமல் இருக்குது, ஒன்று பார்க்குறதுக்கும் சரி, இன்னொன்று என்னது காற்று அடிக்காமல் இருக்குது ஃபாஸ்ட்டாக போகிறப்ப. விட்னஸ் பாக்ஸ், விட்னஸ் ஸ்டாண்ட் என்னது சாட்சி கூண்டு, சாட்சி மேடை அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, சாட்சி கூண்டு சாட்சி மேடை அப்படின்னு அதனால தான் கொடுத்துருக்காங்க. இங்கே நின்றுட்டு யாரும் என்ன பண்ணுறாங்க, போய் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. எண்ட் ஆஃப் த ஸ்லைடு என்னச்சு, ஐ திங்க் திஸ் இஸ் ஆல்சோ வி ஹவ் கம் டு த எண்ட் ஆஃப் த செஷன். ஸோ ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் என்ன அப்படின்னா என்னோடய வீடியோ மட்டும் ஆஃப் பண்ணிட்டுறேன். ஓகே,
ஸோ எதாவது டவுட்ஸ் இருந்துச்சு இப்போ வரைக்கும் அப்படின்னா யூ கேன் ஜஸ்ட் ஆஸ்க் மீ வாட் ஆர் த டவுட்ஸ் யூ ஆர் ஹேவிங். இஃப் யூ ஹவ் எனி டவுட்ஸ் ஜஸ்ட் ஆஸ்க் மீ. ரொம்ப நேரம் படித்தோம் அப்படின்னா யூ மே ஃபீல் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு 2 மினிட்ஸ் எனக்கும் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷனுக்காக. ஸோ ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இஃப் யூ ஹவ் எனி டவுட்ஸ் ஜஸ்ட் ஆஸ்க் மீப்பா. நோ டவுட்ஸா? வாட் ஆர் த டவுட்ஸ் யூ ஆர் ஹேவிங்? அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் ஆல்சோ யூ கேன் டாக். அப்பார்ட் ஃப்ரம் ஸ்டடீஸ் ஆல்சோ இங்கிலீஷை தாண்டி கூட நீங்கள் பேசலாம் ஏதாவது. நோ டவுட். ஐ திங்க் நம்ம இந்த மாதிரி இங்கிலீஷில் ரொம்ப நேரம் கண்டக்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 45 மினிட்ஸ் ஹாஸ் பின் பாஸ். ஐ திங்க் யூ காய்ஸ் ஆர் என்ஜாயிங். ஆர் யூ என்ஜாயிங் ஆர் நாட்? இட் இஸ் யூஸ்ஃபுல். டுமாரோ மார்னிங் வி வில் ஸ்டார்ட் த டெஸ்ட் பேட்ச் அட் 8:00. ஓகே, 8:00 டெஸ்ட் பேட்ச். டெஸ்ட் மீன்ஸ் நீங்கள் ஆன்சர் சொல்ல போகிறீங்க, அது என்ன ரைட் ஆன்சர் நான் சொல்லுவேன். அப்படி அப்படியே கட கடகடன்னு மாற்றிக்கலாம். வெரி குட், வெரி குட். நாளைக்கு நான் வந்து ஆப்ஷனை வச்சு எப்படி நம்ம கோ த்ரூ பண்ண, எப்பயுமே சொல்லியிருக்கேன், ஆப்ஷனை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், சூப்பராக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு. நாளைக்கு ஜென்ரல் லைவ் போடலாம். நாளைக்கு காலையில் இங்கிலீஷ் லைவ், ஈவினிங் ஜென்ரல் லைவ் போட்டுடலாம். யூஸ்ஃபுல். ஓகே ஓகே ஓகே, ரைட் ரைட் ரைட். நிறைய பேர் இருக்கீங்க நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. நிறைய பேர் ஒரு சிலர் ரெகுலராக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, லெட் அஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் டாபிக். வாட்ஸ் கோயிங் டு பி நெக்ஸ்ட் டாபிக்? லெட் அஸ் சீ. ஸோ அடுத்து என்ன அப்படின்னா காம்பவுண்ட் வேர்ட்ஸ். வாட் இஸ் கோயிங் டு பி த காம்பவுண்ட் வேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பேக்ரவுண்டில் இருக்க ப்ரெசன்டேஷன் அப்புறம் க்ளோஸ் பண்ணிவிட்றேன். கிளிப்போட வேர்டு பார்த்தாச்சா? கிளிப்பு வேர்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து என்ன இருக்குது? அமெரிக்கன் இங்கிலீஷ், பிரிட்டிஷ் இங்கிலீஷ், அதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ரைட், சேவ் சேஞ்சஸ். இப்போதைக்கு எந்த சேஞ்சஸும் சேவ் பண்ண வேண்டாம், அப்புறமேல் நான் பார்த்து சேவ் பண்ணிக்கிறேன். ரைட்டா? ஓகே ஓகே, ஐ எம் கோயிங் டு கம் பேக். ஓகே, குட் மார்னிங் ஒன்ஸ் அகைன். ஃப்ரெஷ் ஆயாச்சு. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னு தெரியுமா? அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, லைட்டாக சைடில் ஒரு கட்டிங் போட்டுட்டு இருந்தேன். கட்டிங்னானது காஃபி குடிச்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து கொடுத்துட்டு போனாங்க இப்போ தான். சரி, காஃபி கொடுத்துட்டு போனேன். நிறைய பேர் காஃபிலாம் நீங்கள்லாம் ஈஸியாக குடிச்சிடலாம், நான் மட்டும் குடிக்க முடியாதான். ஐ எம் வெரி சாரி. யார் சங்கவி? உங்களுக்காக நான் உண்மையிலே ஒரு டீச்சர்ஸ் கிடைக்க ஒரு டீச்சரை கேட்டிருக்கேன் நான். பிகாஸ் நிறைய கொஷின்ஸ் எனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் நான் யாருக்கு அப்லோட் பண்ணுறேன்னு இல்லையோ, உங்களுக்காக நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ண போகிறேன். சரியா? கண்டிப்பாக சங்கவிக்காக நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஓகே, அண்ட் சங்கவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா, நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது, சங்கவி மட்டும் இல்லை நிறைய பேர் என்ன அப்படின்னா வெல்கம் வெல்கம் அப்படிங்கிற வேர்டை வந்து போட்டுருவாங்க. அந்த மாதிரி காஃபி குடிச்சிட்டிங்களா? இப்போ தான் கேப்பில் போய் குடிச்சிட்டேன், அதுக்கு தான் வீடியோ ஆஃப் பண்ணேன். ஓகே ரைட், லெட் அஸ் ஸ்டார்ட் அகெயின். காம்பவுண்ட் வேர்ட்ஸ். காம்பவுண்ட் வேர்ட்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸை சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரே வேர்ட். பிளெண்டட் வேர்ட்ஸ் எப்படி ஒரு வேர்டை ரெண்டாக மாற்றணுமோ, அதே மாதிரி காம்பவுண்ட் வேர்ட்ஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டு டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் இருக்கும், சேர்ந்து ஒரே வேர்டாக இருக்க போது இந்த வேர்டு அதை ரெப்ரசென்ட் பண்ணுது, இந்த வேர்டு அதை ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஹவுஸ் ப்ளஸ் ஒய்ஃபு, ஹவுஸ் ஒய்ஃப். பட்டர் ப்ளஸ் ஃப்ளை, பட்டர்ஃப்ளை. வாட்டர் ப்ளஸ் மெலன், வாட்டர் மெலன். அந்த மாதிரி நம்ம வேர்ட்ஸை பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட்ஸும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கிலீஷ் அண்ட் கெமிஸ்ட்ரி ரொம்ப முக்கியமாக. ஸோ ஃபஸ்ட்டு நவுன் என்னென்னு தெரிஞ்சுக்கணும்ல. நவுன் அப்படின்னா என்னது? பெயர் சொல். வாட் ஆர் த நேம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா, எ பர்சன் மரியா, அலி, ஜான், ஸ்கார்லட், இக்பால். இப்போ எக்ஸாம்பிள், ஏன் முன்னாடி என்னென்ன மெசேஜில் பேர் தெரியுது அப்படின்னா, ஹேமலதா, மோகன சுந்தரம், தருண், ஜானகி தேவி, மோகன்ராஜ், சங்கவி அப்படின்னு அந்த நேம்ஸ்லாம் இருக்கா. ஸோ இந்த நேம்ஸில் என்ன அர்த்தம்? தீஸ் ஆர் கால் நவுன். அடுத்த பிளேஸ். ஸோ நீங்கள் எல்லோரும் எந்தெந்த பிளேஸில் இருந்துருவீங்க? எவ்ரிபடி இஸ் ஃப்ரம் அ டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட். ஐ எம் ஃப்ரம் மதுரை, சம்படி இஸ் ஃப்ரம் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் சென்னை, கன்னியாகுமரி, ராம்நாடு, திருவாரூர் அப்படின்னு என்னது அந்த பிளேஸ். அடுத்து என்னது? பார்க். ஐ எம் கோயிங் டு பார்க். என்ன பண்ண போகிறேன்? பார்க்குக்கு போகிறேன், ஸ்கூலுக்கு போகிறேன், ஏசியா, லாகூர், வில்லேஜ், ஒரு இடத்த குறிப்பிட்டால் அதுவும் நவுன். திங் அப்படின்னா என்னது? பொருள். டேபிள், டேபிள். ப்ரோ ப்ளஸ் கேஷ் பிரகாஷா. ஏன் தம்பி அப்படி சொல்கிறீங்க? கெமிஸ்ட்ரி பேட் சேலஞ்ச் இருக்குது, போடலாம். பென்னு, புக்கு, ஃபோனு, ஃபேன், இந்த மாதிரி என்னது ஒரு சில பொருட்களை சொல்கிறது என்னது? நவுன். அடுத்து அனிமல், கேட்டு, கோட்டு, லயனு, பேரட்டு, டாகு. ஐடியா, லவ், பிரேவரி, ஸ்ட்ரென்த், ஃபியர், பவர், இதெல்லாமும் என்னது சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட், ஓகே. ட்ரிச்சி எல்லா பேரும் சொல்லியாச்சு.
ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு நவுன் ப்ளஸ் நவுனுக்குரிய வேர்டுக்குரிய எக்ஸாம்பிள். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே என்னது, நவுன் ப்ளஸ் நவுனு. யார் ப்ளஸ் டிக்கெட், யாரும் என்னது காத்துன்னு சொல்கிறாங்க. டிக்கெட் அப்படிங்கிறது ஒரு பொருள், கரெக்டாக இல்லையா? நல்லா ஐடென்டிஃபை பண்ணுங்கள் பசங்களா. யாருங்கிறது ஒரு என்னது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பொருள் யாருங்கிறது. டிக்கெட்டும் எனது ஒரு பொருள். ஸோ அப்போ என்னது, இட் இஸ் கால் யார் டிக்கெட். அப்போ இட் இஸ் அ நவுன் ப்ளஸ் நவுன். நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், கொஸ்டினில் யார் டிக்கெட் கொடுத்துட்டு, இஸ் இட் இஸ் அ நவுன் ப்ளஸ் நவுனா, நவுன் ப்ளஸ் வேர்பா, வேர்ப் ப்ளஸ் நவுனா, அடுத்து அப்ஜெக்டிவா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, நிறையா வேர்ட்ஸ் கேட்பாங்க. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பெட்ரூம், பெட் ப்ளஸ் ரூம். பெட்டுங்கிறது என்னது ஒரு பொருள், ரூம் அப்படிங்கிறது ஒரு இடம். அப்போ நவுன் ப்ளஸ் நவுன் பெட்ரூம். அடுத்து பெட் டைம், பெட் டைம்னா என்னது, குறிப்பிட்ட நேரம், டைமை குறிக்கிறோம், பெட் என்ன தூங்க போகிற டைம். ஸோ நவுன் ப்ளஸ் நவுன். பர்த்டே, பர்த் அப்படின்னா என்னது பிறப்பு, டே அப்படிங்கிறதும் ஒரு நாளை குறிக்குது. ஸோ அப்போ நவுன் ப்ளஸ் நவுன். புக் ப்ளஸ் ஸ்டால், புக் ஸ்டால், புக் ஸ்டால். ஞாபகம் வச்சுக்கோங்க, பார்டர் லைன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா அண்டு பாகிஸ்தான் பார்டர்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய கண்ட்ரீஸ் நடுவில் பார்டர்லாம் அப்படி போட்டிருப்பாங்க. ஸோ இங்கே நிற்பாங்க, யாரும் தாண்டி வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எலக்ட்ரிக்கல் கரண்ட்டு, ஹை பவர் எலக்ட்ரிக் ஜென்ரேட்டர், முள்வேலிகள்லாம் போட்டு தடை அமைச்சிருப்பாங்க, பார்டர் லைன். பஸ் ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன் எனது பஸ் வந்து நிற்கக்கூடிய இடங்கள், பஸ் ஸ்டேஷன் அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து செஸ் மேன், செஸ் ப்ளஸ் மென் அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ் மென் என்னது, செஸ் ப்ளஸ் மென் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளாஸ் ரூம், கிளாஸ் ரூம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. கார்க் ஸ்க்ரூ, நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பாட்டிலுக்கு கார்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் என்னது, கார்க் ஸ்க்ரூ. அது என்னது மூலமாக தான் ஈஸியாக ஐடென்டி எடுக்க முடியாங்க, கார்க் ஸ்க்ரூ. ட்ரீம் வேர்ல்ட், கனவு உலோகம். கனவு உலோகம் இல்லை, இந்த கெமிஸ்ட்ரி மண்டை எப்போ பார்த்தாலும் கெமிஸ்ட்ரியாகவே பேசிகிட்டு இருக்கேன்னா, உலோகம் அப்படின்னு, உலோகம் இல்லை உலகம், ஓகேவா? ரைட். அடுத்து ட்ரீம் வேர்ல்டு. அடுத்து என்ன அப்படின்னா ஐ ப்ளஸ் லைனர், ஐ லைனர். ஸோ அழகாக ஐ லைனர், நிறைய பேர் இந்த மாதிரிலாம் எனது பியூட்டிஃபுல்லாக ஐஸ்லாம் வச்சு பண்ணியிருப்பீங்க, ஐ லைனர். ஃபீல்டு கிளாஸஸ் அப்படின்னா எனது ஃபீல்டு ப்ளஸ் ஃபீல்டு கிளாஸஸ் அப்படின்னா எனது ஃபீல்டுங்கிற ஒரு இடம், கிளாஸஸ் அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்கணும். ஸோ நவுன் ப்ளஸ் நவுன் பைனாக்குலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வி ஆர் கோயிங் டு ஜூம் இட் அண்ட் சீ த லாங் டிஸ்டன்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். ஃபயர் மேன் அப்படின்னா எனது ஃபயர் மேன், ஃபயருங்கிறது ஒரு திங்கம், மேன் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா ஹேண்ட் பேக், ஹேண்டு பேக் கை, அடுத்து ஒரு பேக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஹேண்ட் கஃப், ஹேண்ட் கஃப் கை பண்ணி, அதாவது என்ன பாருங்கள், அன்னது ஃப்ராடு, அந்த ஃப்ராடுக்கு போடுற ஹேண்ட் கஃப் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது அவங்களுக்கு பாருங்கள். அடுத்து ஹனி பீ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஹனி பீ. ஸோ ஹனி பீ. லேடி பக், லேடி பக்னா என்னது, லேஜி பக் அப்படி உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஒரு குட்டி வண்டு, இது நிறைய பேருக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மோட்டா ப்ளஸ் சைக்கிள், மோட்டார் சைக்கிள், மோட்டா ப்ளஸ் சைக்கிள், மோட்டார் சைக்கிள். வித்தியாசமாக இருக்குல்ல, இந்த மோட்டார் பைக்கை கால் வைக்கிறதுக்கு இடமில்ல, உட்காடுறதுக்கு இடமில்ல, ஸ்டாண்டாக காணா ஒன்றும் காணா, இந்த பைக் எப்படி தான் ஓட்டிகிட்டு போவாங்கன்னு தெரில, இந்த இருக்க கால் வைக்கிறதுக்கு இடம் அந்த மாதிரி இருக்குது. டயரில் செயினை காணா ஒன்றும் காணா, இதெல்லாமே வித்தியாசமான ஒரு வண்டியாக இருக்குது. நியூஸ் ப்ளஸ் ஸ்டாண்ட், நியூஸ் ஸ்டாண்ட். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் ஸ்டாண்ட் இருக்கும், இதெல்லாம் ஃபாரினில் இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம் போய் இதே கேன் டேக் நியூஸ் பேப்பர்ஸ் ஒரு வாட் எவர் திங் தி கேன் பே அண்ட் டேக் அண்ட் யூ கேன் ஸ்டடி அண்ட் யூ கேன் கீப் இட் அகெயின், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்து காம்பனோட ஜே டூ, நோட் புக். இதுவும் என்ன நவுன் ப்ளஸ் நான், நோட் ப்ளஸ் புக்கு, நோட் புக்கு. பிக்சர் ப்ளஸ் புக், பிக்சர் புக். பிக் ப்ளஸ் ஸ்டைல், பிக் ஸ்டைல். போஸ்ட் ப்ளஸ் கார்ட், போஸ்ட் கார்ட். இதெல்லாமே நவுன் ப்ளஸ் நவுன்ப்பா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நவுன் ப்ளஸ் நவுன். அடுத்து போஸ்ட் ப்ளஸ் மேன், போஸ்ட் மேன். போஸ்ட் ப்ளஸ் வார், போஸ்ட் வார். பிரிண்டர் ப்ளஸ் கேட்ரிஜ், பிரிண்டர் கேட்ரிஜ். ராபிட் ஹோல், ராபிட் ப்ளஸ் ஹோல். ரயில் ரோடு, ரிவர் பேங்க். ஸோ நவுன் ப்ளஸ் வேர்ப். இப்போ என்ன பார்க்க போகிறோம், நம்ம நவுன் ப்ளஸ் வேர்ப் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் வேர்ப்ஸ் இருக்குது. என்னென்ன வேர்ப்ஸ் இருக்காங்க, த்ரீ டைப்ஸ் ஆஃப் வேர்ப். டெல் வாட் ஆக்ஷன் சம்திங் ஆர் சம்வன் இஸ் பர்ஃபார்மிங். நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன், ஐ எம் டீச்சிங், ஐம் ஜஸ்ட் டீச்சிங். நான் என்ன பண்ணுறேன், என்ன வேலை செஞ்சுட்ருக்கேன், நான் டீச் பண்ணிட்டுருக்கேன், ஸ்பீக்கிங் பேசிக்கிட்டே டீச் பண்ணுறேன். ஸோ ஆக்ஷன் வேர்ப். வாட் ஐ எம் டூயிங், இஃப் த வேர்ட் ரெப்ரசன்ஸ் அ ஆக்ஷன் தென் இட் இஸ் கால்ட் அ ஆக்ஷன் வேர்ப். லிங்கிங் வேர்ப் கனெக்ட்ஸ் அ நவுன் ஆர் அ ப்ரோனன் வித் த வேர்ட் தட் ஐடென்டிஃபைஸ் ஆர் டிஸ்கிரைப்ஸ் இட். அப்போ என்ன சொல்கிறாங்க, ஷீ இஸ் பியூட்டிஃபுல். அப்போ ஷீ பியூட்டிஃபுல், அது ரெண்டும் என்ன பண்ணுது, கனெக்ட் பண்ணுது. ஸோ ஷீ இஸ் குட். ஹெல்பிங் வேர்ப்னா என்னது, ஹெல்ப் பண்ண போகுது, வேர்புக்கு ஹெல்ப் பண்ணுற வேர்டு, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம என்னன்றதை பார்க்கலாம். இப்போ யார் டைட் அப்படின்னு என்னதும், யாருங்கிறது நவுன், டைட்னு என்னது, காற்று புகாத வண்ணம் இருக்கக்கூடிய டப்பா. இந்த டப்பாவோட வேலை என்னது, இது என்ன வேலை பார்க்குது, டைட்டாக காற்று போகாமல் வச்சுக்குது. அப்போ என்ன அர்த்தம், ஏர் டைட் கண்டெய்னர். பெஞ்ச் மார்க், மார்க்னா என்னது, இந்த இடத்துல ஒரு அளவீடு, மார்க் குறிக்குது. ஸோ பெஞ்ச் மார்க், பெஞ்ச் மார்க்னா என்னது,
பெஞ்சில் இருக்கக்கூடிய மார்க்காப்பா பெஞ்ச் மார்க்னா அது ஒரு செட்டு கோல். ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு உயரத்தை ஆட்டியிருக்காங்க, ஒரு நிலையை நாட்டியிருக்காங்க, அதுதான் பெஞ்ச் மார்க். இப்போ வரைக்கும் செமையான ஒரு சாதனை வந்தான்ப்பா, சரியான ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுட்டு போயிட்டான்ப்பா, அதான் ஒரு முத்திரை பதிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் பெஞ்ச் மார்க் அப்படின்னு இருக்கும். சரியா இந்த இடத்துல இட்ஸ் கால் பெஞ்ச் மார்க். ப்ரஸ் ஃபீடு, ப்ரஸ் ஃபீடு, ப்ரஸ்னானது மார்பகம் முழுத்துட்டு, ஃபீடுனானது பால் ஊட்டுதல், அப்போ அது ஒரு செயல். ஸோ அது செயலை குறிக்கிறனால என்னது, இட்ஸ் அ வேர்ப். பஸ் ஸ்டாப், ஸ்டாப்னானது நில்லு அப்படின்னு அர்த்தம், நிற்கிறாங்க நிப்பாட்டு அப்படின்னு வேலையை செய்கிறாங்க, அப்போ ஸ்டாப். டே பிரேக், ஒரு நாள் முடிவடையுது. பிரேக் அப்படின்னா என்னது, நாளோட முடிவு அப்படின்னு அர்த்தம், சாயங்கால பொழுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அது என்னது, முடிவடையுது, ஒரு செயல் நடக்குது. அப்போ என்ன அர்த்தம், இட்ஸ் கால்டு ஒரு நிகழ்வை குறிக்கிறது. வேர்பு இது நவுனு. டாக் ப்ளஸ் இயர்டு, காது. டாக் இயர்டு அப்படின்னா என்னது, காது, நாய் காது அப்படின்னு சொல்லுவாங்க. இயர்டு அப்படின்னா அதோட காதை பற்றி குறிக்கிறது. அது வந்து ஒரு இந்த இடத்துல டாக் இயர்டுங்கிறது ஆக்சுவலாக நாயோட காதை குறிக்கலை. இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த புக்கு வந்து என்னது மடக்கி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இது என்ன சொல்லுவாங்க, டாக் இயர்டு. இட் இஸ் கால்டு டாக் இயர். நாயோட காதை எப்பயுமே பார்த்தீங்கன்னா மடிஞ்சு தான் கிடக்கும், எப்பயுமே நம்ம காதுமே நேராக நிற்காது, எப்பயுமே அதோட காது மடிஞ்சு தான் கிடக்கும். ஸோ அதான் சொல்கிறாங்க டாக் இயர்டு. ஜோன் டாக் இயர் த புக் அப்படின்னு சொல்லுவாங்க. புக்கில் காதை மடிக்கிற மாதிரி மடிச்சு வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அடுத்து இயர் ப்ளஸ் மார்க், இயர் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இயர் ப்ளஸ் மார்க், லெட்ஸ் இயர் மார்க் தட் மணி ஃபார் அவர் நியூ ஜெயின் ஸ்மார்ட் டிவி. இயர் மார்க்னா எனது ஒன்றும் கிடையாது, சேமித்து வைத்தல். என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சேமித்து வைக்கலாம், எதுக்கே டிவி வாங்குறதுக்காக சேமித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ரைட். அடுத்து ஃபிங்கர் பாயிண்டிங் அப்படின்னா எனது, ஃபிங்கர் பாயிண்டிங் குறி சொல்கிறதா கூப்பிடுற. பாயிண்டிங் அப்படின்னா உற்று நோக்குதல், குறி, அதான் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல பாயிண்ட் பண்ணி குறி வச்சு சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஃபிங்கர் பிரிண்ட், பிரிண்ட்னா எனது கை, அதான் என்ன சொல்கிறாங்க நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட்னா என்னது தமிழில், டக்கு மறந்து வச்சுருவாங்க, யாராவது தெரிஞ்சு டைப் பண்ணுங்கள். ஹேக்கர்ட், ஹேக்கர்ட்னா என்னது முடி திருத்தம் செய்தல். ஹேண்ட் வாஷ், கை, என்ன பண்ணுறாங்க கை கழுவுதல். இன்றைக்கி இதுதான் என்னது மிகப்பெரிய விஷயம், ஹேண்ட் வாஷ். ஆல்வேஸ் வாஷ் யுவர் ஹேண்ட்ஸ் பிஃபோர் அண்ட் ஜூரிங் ஈட்டிங் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஹெட்டேக், ஹெட்டேக்னா பாருங்கள் எங்கெங்கே இருக்குன்னு, ஹெட்டேக் இங்கே வரலாம், இங்கே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர், நெத்தி பூரா வலிக்கும், ஒரு பக்கமாக வலிக்குது, கண் வலிக்குது அப்படிலாம் சொல்லுவாங்களே. ஸோ அதான் ஹெட்டேக் டைப்ஸ். ஹெட்டு ஏக்குன்றது வலி அப்படின்னு அர்த்தம். சரியா, ஆ கைரேகை, வெரி குட்பா, வெரி குட்பா, கைரேகை, தேங்க்யூ ஸோ மச். ஹெட்லைன், ஹெட்லைன் அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பரில் இருக்கும் ஹெட்லைன் இருக்குமா இல்லையா, அதான் தலைப்பு செய்திகள் அப்படின்னு சொல்ல போகிறாங்க, அதான் ஹெட்லைன். ஹவுஸ் செட்டிங், ஹவுஸ் ப்ளஸ் செட்டிங்னா என்னது, ஹவுஸ் செட்டிங், ஹவுஸ் செட்டிங்னா என்னது, ஹவுஸ் செட்டிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நான் ஊருக்கு போகிறேன், நான் ஊருக்கு போகிறப்ப என்ன பண்ணணும், என்னோடய வீடை பாதுகாப்பாக ஒருத்தட்ட கொடுத்துட்டு போகணும். என்ன பண்ணணும், வீடை தூக்கி கொடுத்துட்டு போக முடியாது, என்ன பண்ணுறாங்க வீடை பார்த்துக்கோங்க, வீட்டு சாவி அவங்க கூட கொடுத்து சாயங்காலம்னா லைட் போட்டுவீங்க, பேப்பர் இருந்தால் எடுத்துவீங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட சொல்லிட்டு போகிறோம், அதான் அந்த ஹவுஸ் செட்டிங். நம்ம வீடை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு வரை நியமித்து விட்டு செல்கிறோம். லிப் ரீட் அப்படின்னா என்னது, நான் இப்போ பேசுகிற சவுண்டை கேட்கல அப்படின்னா லிப் ரீட் நல்லா தெரியும். அதாவது இந்த நானும் ரவுடி தான் படத்தில் அதை நயன்தாரா எப்படி பேசுவாங்க எல்லாமே, அவங்களுக்கு காது தான் கேட்காது பட் பேச முடியும். என்னது, ஷி யூஸ் டு லிப் ரீட், லிப் என்னது ரீட் பண்ணுவாங்க, அவங்க பேசுகிறத ரீட் பண்ணி கண்டுபிடிவாங்க. மெஷின் வாஷ், இதெல்லாமே என்னதுப்பா, நவுன் ப்ளஸ் வேர்புப்பா, வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்காதீங்க. ஹவுஸ் வார்மிங்னா ஹவுஸ் ப்ளஸ் வார்மிங் தான், கரெக்டு தான், ரைட். மெஷின் வாஷிங், மூன் வாக்கு, மூன் வாக்குக்கு ஸ்பெஷலிஸ்ட் யார், மைக்கேல் ஜாக்சன், எம்ஜே, மைக்கேல் ஜாக்சன், எம்ஜே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பைன் ப்ளஸ் ப்ரஷ், பைன் ப்ரஷ், ரெயின் ப்ளஸ் ஃபால், ரெயின்ஃபால், ரூட் ப்ளஸ் காஸ், ரூட் காஸ், வேறு இந்த ப்ராப்ளத்துக்கான காஸ், இதெல்லாமே தானது ரூட் காஸ், இதுதான் ப்ராப்ளத்துக்கு பிரச்சனை. அப்போ சிம்டம்ஸ் என்னது, வழிமுறைகள் என்ன. ஸோ சிம்பிளி புட் அன் அப்ஜெக்டிவ், சிம்பிளி புட் அண்ட் அப்ஜெக்டிவ் இஸ் அ வேர்ட் யூஸ் டு டிஸ்கிரைப் அ பர்சன், பிளேஸ் ஆர் திங். என்ன சொல்கிறாங்க, அ பர்சன் அல்லது பிளேஸ் ஆர் அ திங். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, இங்கே யார் இருக்கா, தருண் இருக்காங்க. தருண் இஸ் அ பியூட்டிஃபுல் பாய், தருண் இஸ் அ ஹேண்ட்ஸம் காய் அப்படின்னு என்ன பண்ணுறான் வி கேன்சி. அப்புறம் என்ன பண்ணுறேன், தருணோட பர்சன் அவங்கள பற்றி டிஸ்கிரைப் பண்ணுற, அவங்கள பற்றி மிகைப்படுத்தி அவங்கள பற்றின ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஸோ டிஸ்கிரைபிங் அவங்கள பற்றின ஒரு வரையறையை சொல்கிறேன். அப்போ என்ன அர்த்தம், இட் இஸ் கால்டு அப்ஜெக்டிவ். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் ப்ரான், இந்த இடம் என்னது விபத்து ஏற்படக்கூடிய பகுதி. இந்த இடத்த என்ன சொல்கிறாங்க, டிஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க, இங்கே அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்கும்பா அப்படின்னு. அப்போ இந்த ப்ரான் அப்படிங்கிறது என்னது, ப்ரான்னா என்னது இறால் கிடையாது, சாப்பிட்ற கிடையாது, ஆக்சிடென்ட் ப்ரோன், ப்ரோன் ஏரியா அப்படின்னு கூட சொன்னோம். ப்ரோன்னா என்னது விபத்து பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சிடென்ட் ப்ரோன், ஆக்சிடென்ட்ங்கிறது என்னது நவுன். ஸோ ஏஜ் ப்ளஸ் ஓல்டு, அவங்களோட தன்மையை குறிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, வயதானவர்கள் அப்படின்னு. பேடு டெம்பர்டு, பேட் டெம்பர்னு என்னது, சும்மா சும்மா டப்பக்கு டப்பக்குன்னு கோவப்படுறது, பட்டு பட்டுன்னு கோவப்படுறது, சட்டு சட்டுன்னு கோவப்படுறது என்னது பேட் டெம்பர்டு. பிளாக் ப்ளஸ் கோல்டு, பிளாக் கோல்டு அப்படின்னு அர்த்தம், பிளாக் ப்ளஸ் கோல்டு, பிளாக் கோல்டு. இப்போ நிறைய பேர் இருக்கீங்க, இப்போயே சொல்லிங்கன்னா டுமாரோ வி ஆர் கோயிங் டு ஹாவ் அ
டெஸ்ட்டு. ஸோ அந்த டெஸ்ட்டுக்காக என்னது நம்ம இப்போ ரீகால் பண்ணிருக்கோம். டுமாரோ டெஸ்ட் டைமிங் இஸ் மார்னிங் 8:00. ஷார்ப், கெட் ரெடி வித் தட். ஸோ இஃப் யூ ஹேவ் எனி க்வெஷ்சன் பேப்பர் ஜஸ்ட் சென்ட் மீ டு திஸ் நம்பர் 9500345021. வாட்ஸ்அப் மீ டு திஸ் நம்பர் ஆர் யூ கேன் ஜஸ்ட் மெசேஜ் மீ டு இன் த த்ரூ டெலகிராம் ஸோ தட் ஐ கேன் ஹேவ் லாட் ஆஃப் க்வெஷ்சன் பேப்பர்ஸ். ஸோ அந்த மாதிரி நிறையா க்வெஷ்சன் பேப்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா இது என்னது அந்த ஃபஸ்ட்டு 20 marks இருக்கும்ல, அந்த 20 marksில் சினானிம்ஸ் அண்ட் ஆன்டனிம்ஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு அது போக மீதி இருக்க அந்த 14 to 16 marks அதுதான் எனது நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன க்வெஷ்சன்ஸ் கேட்டிருக்காங்களோ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பார்க்க போகிறோம். பிளாக் ஹோல், கருப்பு வைரம், கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்களோ அதுதான் அந்த இடத்துல. கேர்லெஸ் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, கவனக்குறைவு, கேர்லெஸ். டெட் ஸ்லோ, இது என்ன அப்படின்னா ஷிப்போட ஸ்பீட் பா, இதெல்லாமே இது வந்து இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹெல்ம் ஸ்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இது என்ன அப்படின்னா இது வந்து மேலே கேப்டன் இருப்பாங்க கப்பலில், கீழே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூமில் இருக்கவங்க இருப்பாங்க, இன்ஜின் கீழே இருக்கும். ஸோ அவங்க டெட் ஸ்லோ ஸ்லோவாக போங்கன்னு அவங்க பண்ணாங்க அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணுவோம், டெட் ஸ்லோ போடணும். அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேர் கம்யூனிகேஷன் டிவைஸ், ஸ்டாப்னா ஸ்டாப்பு. ஸோ இது மூலமாக எனது ஷிப்போட ஸ்பீடை கண்டினியூ பண்ணாங்க, ஷிப்போட ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். நம்ம வண்டியில் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கியர் இருக்கா இல்லையா, ஸோ இங்கே ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுறது இது மூலமாக தான். ஸோ டவுன் ட்ராடன், டவுன் ட்ராடன் ஒருத்தனை எப்போ பார்த்தாலும் மட்டன் தட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கு, ட்ராடன் அப்படின்னா அடிச்சு அடித்தவனை தட்டி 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 ஒடுக்கிட்டே இருக்கு, டவுன் ட்ராடன். டியூட்டி ஃப்ரீ அப்படின்னா எனது ஃப்ரீ அப்படின்னா எனது ச, அதாவது என்ன சொல்கிறது, இதுக்கு நீங்கள் எனி க்வெஷ்சன் பேப்பர், பப்ளிக் க்வெஷ்சன் பேப்பர், எந்த க்வெஷ்சன் பேப்பர்னாலும் அனுப்புங்க. ஸோ அதான் நம்மளுக்கு நம்மளுக்கு என்னது ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும், நம்ம படித்ததை எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பாருங்கள் நம்ம பார்த்த வேர்ட்ஸ் எல்லாமே அதில் கண்டிப்பாக இருக்கும், இது மாதிரி நீங்கள் பார்த்த க்வெஷ்சன்ஸ் எல்லாத்துலேயுமே. சரியா, டாக்ஸ் ஃப்ரீ, டியூட்டி ஃப்ரீனா எனது டாக்ஸ் ஃப்ரீ. சரியா, இந்த மாதிரி என்ன பண்ண, இந்த ஷாப்பில் நீங்கள் எடுக்கிற எல்லாத்துக்கும் எனது டாக்ஸ் கட்ட தேவையில்லை. அடுத்து ஹென்பேக்கு, ஹென்பேக்னா எனது என்ன பண்ணாங்க, மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் கணவரை வேலை வாங்கி கொண்டே இருப்பது, அதுக்கு பேர் தான் எனது ஹென்பேக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ கணவன் வேலை, கணவனை வேலை வாங்குவதுக்கு பேர் தான் ஹென்பேக்கு அப்படின்னு அர்த்தம். ஹோம்லெஸ், ஹோம்லெஸ்க்கு என்ன பார்த்தோம், நம்ம ஹோம்லெஸ்க்கு பொலைட் வேர்டு என்னது யாராவது சொல்ல முடியுமா, ஹோம்லெஸ்க்கு பொலைட் வேர்டு என்னென்னு பண்ண முடியுமா? எஸ், இதெல்லாமே நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ், நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ். ஹோம்லெஸ்க்கு பொலைட் வேர்டு என்னென்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆன் ஸ்ட்ரீட், எஸ் வெரி குட், வெரி குட், வெரி குட் சந்திரசேகர், சந்திரசேகர் வெரி குட். ஆன் த ஸ்ட்ரீட் அப்படின்னு நம்ம நேற்று தான் பார்த்தோம். ஓகே, ஐ திங்க் நீங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம கிளாஸை. ஓகே, ஆ பிளாட்ஃபார்ம் பீப்புளுங்கிறது பொலைட்டான வேர்டு கிடையாது, சரியா ஞாபகம். ஹோம் சிக், ஹோம் சிக். அடுத்து ஹனி ஸ்வீட், ஆனால் பரவாயில்ல. ஸோ நம்ம தப்பாக சொன்னால் தான் நெக்ஸ்ட் டைம், நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் தப்பாக சொன்னோம் அப்படின்னா அதை வந்து சொல்லி முடிக்கிறதுல டெலீட் பண்ணேன், தப்பாக சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். தப்பு பண்ணால் தான் நாளைக்கு நம்ம ரைட்டாக பண்ணுவோம், இன்றைக்கி தப்பாக பண்ணுறதுல பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் தப்பு விடுங்க, நாளைக்கு பப்ளிக் எக்ஸாமில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக ரைட்டாக இருப்பீங்க. ஸோ அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக கரெக்ட் மார்க் வாங்குவோம். ஸோ அதனால் இன்றைக்கி தப்பாக சொல்கிறதுல அது வந்து பாராட்டுதல்குரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேக்ஸ் கிளாஸ் போடுவோம்ப்பா. ஓகேப்பா, ஹனி ப்ளஸ் ஸ்வீட்டு, ஹனி ஸ்வீட்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஜெட் பிளாக், ஜெட் பிளாக், ஏ ஹார்ட் பிளாக் செமி ப்ரெஷியஸ் வெரைட்டி ஆஃப் லிக்னைட் கேபிள் ஆஃப் பீங் கார்பன் ஹைலி பாலிஷ். ஜெட் பிளாக்னா என்னவா பாருங்கள், அதுக்கு மீனிங் தெரியாதுல்ல, அதுக்காக தான் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லிக்னைட், லிக்னைட்னா எனது நிலக்கரின்னு சொல்லலாம், அதில் இருக்க ஒரு டைப்பு தான் இதை சொல்லியிருக்காங்க. நீ டீப், மொட்டை அளவு தண்ணி, அதை என்ன சொல்கிறாங்க, நீ டீப்னா எனது மொட்டி அளவு தண்ணி வந்துருச்சு பண்ணி பெஞ்ச மலையில் மொட்டி அளவுக்கு. நீ டீப் அப்படின்னு எனது மொட்டி அளவு ஆழம், அதை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்பெசிஃபை பண்ணுறாங்க, அதுதான் நீ டீப் அப்படின்னு அர்த்தம். அடுத்து லைஃப் லாங் அப்படின்னு எனது லைஃப் லாங்னு லாங் நீளமான வாழ்க்கை முழுவதும். மர்சிலெஸ், இரக்க குணம் அற்ற, இதெல்லாமே என்னதுப்பா நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ், இதெல்லாமே அப்ஜெக்டிவான வேர்டு. ஒயிட் மில்க், ஒயிட்னா எனது பால் போன்ற வெண்மை, இப்போ டிஸ்கிரைப் பண்ணுறாங்க வெண்மை, வெள்ளை கலர்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, பால் போன்ற வெண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நம்ம பிக்சர் பர்ஃபெக்ட், சூப்பராக கிளியராக இருக்குப்பா, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த ரெட் ஹார்ட், ரெட் ஹார்ட்னா என்னது பழுக்க சூடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட் ஹார்ட் சிவக்கும் அளவிற்கு, ரெட்டாக சகப்பு கலருக்கு ஹார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அடுத்து வந்து ரவுண்ட் அபவுட், ரவுண்ட் அபவுட்னா இந்த மாதிரி ஜங்ஷன், நீங்கள் இங்கிட்டு போகணும் அப்படின்னு என்ன பண்ணணும், இங்கேருந்து நீங்கள் அங்கே போகணுன்னா இப்படி போக முடியாது, இப்படி வந்து அதுக்கப்புறம் இப்படி போய் இப்படி போனால் தான் ரவுண்ட் அபவுட் அப்படின்னு சொல்லப்போம். கெமிஸ்ட்ரி சொல்கிறேன்ப்பா, என்ன எதுன்னு சொல்கிறேன்ப்பா, டைமிங் நான் இன்னும் முடிவு பண்ணலப்பா, நான் டைமிங் சொல்கிறேன்ப்பா. நம்மளோட 2.0 சேனல், ஐ எம் ஜஸ்ட் கோயிங் டு சேஞ்ச் திஸ் சேனல்ப்பா, இந்த சேனல் நேம் சேஞ்ச் பண்ண போகிறோம். இட் இஸ் கோயிங் டு பிகம் அ யாழினி கலெக்ஷன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் யாழினி யாருன்னு தெரியும் நினைக்கிறேன், யாழினி இஸ் மை டாட்டர். ஸோ அவங்களோட நேமில் ஒரு ட்ரெஸ் செல்லிங், அதாவது ஒரு சின்னதாக ஒரு நம்ம ஆன்லைன் பிஸ்னஸ், ஒரு ட்ரெஸ் செல்லிங் பிஸ்னஸ் இருக்குது.
இஃப் யூ விஷ் யூ கேன் ஜஸ்ட் பை ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரம் மீ அட் லோ காஸ்ட் வெரி வெரி லோ காஸ்ட் ஸோ டேரெக்டாக டீலரோட ப்ரைஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் ஸோ கூடிய விரைவில் 2.0 வந்து யாரணி கலெக்ஷன்ஸாக மறு உரு பெறப்போகுது ஸோ அதுக்கும் உங்களோட சப்போர்ட் உங்களோட பேரண்ட்ஸ் உங்களோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் தேங்க்யூ இன் அட்வான்ஸ் ஓகே அடுத்து நவுன் ப்ளஸ் ஜெரண்ட் ஜெரண்ட்னு என்ன பார்க்க போகிறோம் கண்டிஷனிங் ஏர் ப்ளஸ் கண்டிஷனிங் ஜெரண்ட்னாலே சிம்பிளாக என்னது நம்ம சொல்லலாம் யூ கேன் சிம்பிளி கீப் தட் இன் மைண்ட் தட் ஐஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்கிறது என்னது ஜெரண்ட் சரியா ஐஎன்ஜி இருந்தால் என்னது யூ கேன் சே இட் அஸ் அ ஜெரண்ட் ஏர் லிஃப்டிங் புக் பைண்டிங் பிரத் டேக்கிங் கேட் வாக்கிங் பூனை மாதிரி நடக்காத கேட் வாக்கிங் க்ராஸ் குஷினிங் டே ட்ரீமிங் பகல் கனவு டே ட்ரீமிங் அப்படின்னா ஹேண்ட் ரைட்டிங் ஸோ சி சச் அ வண்டர்ஃபுல் ஹேண்ட் ரைட்டிங் நிஜமாகவே இந்த மாதிரி எழுதுகிறவங்களாம் இருக்காங்க எப்படி தான் எழுதுகிறாங்களோ தெரில மார்வலஸ் ஒர்க் தே ஆர் டூயிங் அடுத்து ஹார்ட் ரெண்டரிங் அதாவது என்னது ரொம்ப அப்படியே மனசு ரொம்ப இலகனை போகிற மாதிரி ஆயிடுச்சு அது பார்த்தப்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் ஹார்ட் ரெண்டரிங் மைண்ட் ப்ளோவிங் செம்ம ஆசம் வச்சு பயங்கரமாக மரட்டி விட்டுட்ட மாஸ் பர்ஃபார்மன்ஸ் மைண்ட் ப்ளோவிங் நவுன் ப்ளஸ் ப்ரெப்போசிஷன் ப்ரெப்போசிஷனாக என்னது இட் இஸ் கோயிங் டு ஸ்பெசிஃபை த பிளேஸ் ஆஃப் அ ஆப்ஜெக்ட் ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி இருக்குது எங்கே இருக்குது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபை பண்ணுறது எனது ப்ரெப்போசிஷன் கண்ட்ரி சைடு அப்படின்னு என்னது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்குப்புறமாக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற வீடு இதெல்லாமே அப்படின்னு சொல்லலாம் ரூட் அவுட் அப்படின்னா எனது வெளியே அவுட்னா வெளியே வெளியே வந்துருச்சு அடுத்து வேர்ப் ப்ளஸ் நவுன் முன்னாடி வேர்ப் பின்னாடி நவுனா அந்த மாதிரி வேர்ட் பாருங்கள் பாத்ரூம் ரூமுங்கிறது நவுனு பாத்ரூம்னா என்னது குளிக்கிறது அப்போது ஒரு செயலை குறிக்குது பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்னா வேர்ப்னு பார்த்தோம் ஃபாஸ்ட்னா என்னது வேகமாக ஃபா பிரேக்ஃபாஸ்ட் அடுத்து டாக்ஸி அப்படிங்கிறது தெரியும் கால் டாக்ஸி ஃபயர் க்ராஸ் ஃபயர் க்ராஸ் ஃபயர்னா என்னது ஜோன் க்ராஸ் ஃபயர்னா நேரத்தில் குறுக்க யாராச்சும் தீ வச்சுட்டாங்களா க்ராஸ் ஃபயர்னா என்னது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் பேசிகிட்ருக்கேன் அப்படின்னா நான் வந்து டீச்சர்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா என்னை எதிர்த்து என்ன பண்ணுறாங்க வாதம் எதிர்வாதம் அப்படின்னு சொல்கிறாங்க க்ராஸ் ஃபயர் அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி தமிழ் மொழி எடுக்கிறேன்ப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா ஃபிசிக்ஸ் தமிழ் மீடியம் கெமிஸ்ட்ரி தமிழ் மீடியம் எல்லாமே எடுக்கலாம் க்ராஸ் வேர்டு குறுக்கழுத்து போட்டி க்ரை பேபி க்ரையிங் பேபின்னு எழுதலாம் க்ரை பேபின் இல்லை ட்ரைவின் அப்படின்னா என்னது காரை நம்ம பார்க் பண்ணுற இடம்லாம் இருக்குல்ல ட்ரைவின் அதாவது அங்கே போய் நிப்பாட்டிட்டு சாப்பிட்ற மாதிரியே தான் ட்ரைவின் ஃபயர் பிளேஸ் ஃபயர் பிளேஸ் கைட் புக் கைட் புக்குன்னு ஞாபகம் வருது ஐ எம் ஜஸ்ட் பிளானிங் டு ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா ஒரு சாம்பிள் மாதிரி சாம்பிள் இல்லை ஆக்சுவலாக ஒரிஜினல் தான் என்ன அப்படின்னா கோயிங் டு ரிலீஸ் அ நியூ மெட்டீரியல் நம்ம இப்போ பார்க்குறோம்ல இது எல்லாமே மெட்டீரியல் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியலாக ஐ எம் ஜஸ்ட் கோயிங் டு ப்ரொவைட் இதில் இருக்கிறத விட இட் இஸ் கோயிங் டு பி லாட் அண்ட் லாட்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் ஆர் கோயிங் டு பி இன் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண போகுது இதில் இருக்கிறத விட நிறையா வேர்ட்ஸ் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐ ஜஸ்ட் ரெஃபர்ட் மோர் தேன் 4 to 5 கைட்ஸ் 3 to 4 டீச்சர்ஸை கன்சல்ட் பண்ணி என்ன அப்படின்னா போட்டிருக்கேன் ஃபஸ்ட் இனிஷியலாக என்ன அப்படின்னா இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த டாபிக் அதாவது ஃபஸ்ட்டு 1லேருந்து 20 மார்க்ஸ் கொஸ்டின் பேப்பரில் வரும்ல 1 to 20 மார்க்ஸ் அந்த 20 மார்க்ஸு ப்ளஸ் 3 மார்க்கில் கொஞ்சோண்டு பின்னாடி 3 மார்க்ஸ் கேட்பாங்கள்ல இந்த கொஞ்சோண்டு மட்டும் ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம் இனிஷியலாக லான்ச் பண்ண போகிறோம் ஃபார் திஸ் நியூ இயர் ஸோ கெட் ரெடி ஃபார் தட் அதோடய காஸ்ட் என்ன எல்லாமே புக் லான்ச் அப்போ நான் உங்களுக்கு சொல்லுவேன் எப்படி வாங்கணும் எல்லாமே நீங்கள் சொல்லலாம் ஐ ஜஸ்ட் நீட் யுவர் சப்போர்ட் நீங்கள் நிறைய கைடு வெளியே வாங்குறீங்க ஸோ அந்த கைடு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பிளேஸில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் ஸோ நீங்கள் இதை வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும் ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு கூட சாம்பிள்ஸ் காட்டுறேன் சாம்பிள்ஸ் காட்டுறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம் அதை நீங்கள் பார்த்துக்கலாம் சரியா மினிமம் ரொம்ப பேஜஸ் கம்மி பேஜஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும் பட் உள்ள கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ரிவேஷன்லாம் பார்த்திங்க அப்படின்னா மோர் தேன் 250 அப்ரிவேஷன்ஸ் 250 ப்ளஸ் அப்ரிவேஷன்ஸ் எந்த புக்லேயுமே நீங்கள் பார்க்க முடியாது வி கேன் சி அப் டு 150 தான் பிகாஸ் ஐ ஜஸ்ட் ரெஃபர்ட் நிறைய அப்ரிவேஷன்ஸ் மோர் தேன் 250 அப்படிங்கிறது நம்ம புக்கில் மட்டும்தான் இருக்குது ஸோ கீப் தட் இன் மைண்ட் கண்டிப்பாக அதை நீங்கள் வாங்கி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும் பல்க் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குரிய ஆஃபர்ஸ் அதெல்லாமே நான் சொல்கிறேன் உங்கள் ஸ்கூலில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி சொல்லலாம் அது நான் புக் வந்து ரிலீஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நான் என்ன எதுன்னு சொல்கிறேன் எப்படி வரும் அப்படின்னு ஓகே அடுத்து கைட் புக் அப்படிங்கிறது ஸோ பிரைட்ஸ் அகாடமி அது பேர் என்னென்னு வைக்கல அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்னென்னு ஹேண்டில் பார் அப்படின்னு அது ஹேண்டில் பார் நம்ம எல்லாருக்குமே தெரியும் சைக்கிள் இருக்கல ஒரு ஹேண்டில் இருக்கல ஸோ அதான் எனக்கு ஹேண்டில் பார் நத்திங் பட் ஓகே காம்பவுண்ட் வார்டு தான் ரொம்ப பெரிய டாபிக் நிறைய இருக்குதுலாம் ஸோ இப்போ என்ன அப்படின்னா வேர்ப் ப்ளஸ் ப்ரிபோசிஷன் பார்க்க போகிறோம் கிவ் அப் வேர்ப் ப்ளஸ் ப்ரிபோசிஷன் என்ன கொடுத்துருக்காங்க கிவ் அப் லுக் அப் லுக் டவுன் ஃபஸ்ட் எனது லுக்குன்றது எனது இந்த இடத்துல இது எனது வேர்பு இது ப்ரிபோசிஷன் அப்படின்னு அது பொசிஷனை குறிக்குது மேலே கீழே சைடில் அப்படின்னு சொல்லுறதுல அதான்
யாரோ டவுட்னு சொன்னாங்க, ஸ்ரீ ஒரு டவுட்னு சொல்லியிருக்கீங்க, என்ன டவுட் ஸ்ரீ கேளுங்க, டவுட் எனக்கு கேளுங்கப்பா, நம்ம பார்த்துக்கலாம். குக்கிங் ப்ளஸ் கேஸ், குக்கிங் கேஸ், டைனிங் டேபிள், டிரைவிங் லைசன்ஸ், டிரைவிங் ஸ்கூல், ஃபிஷிங் நெட், லுக்கிங் கிளாஸ், இதெல்லாம் டெஸ்ட்டாக, ரெண்டரிங் ரூம், ப்ரிப்போசிஷன் ப்ளஸ் ஜெரண்ட். ஸோ இன்கமிங் ஐஎன்ஜி இருந்தாலே என்னது நம்ம பார்த்துருக்கோம், இன்கமிங், அவுட் கோயிங். ஸோ அடுத்து காம்பவுண்ட் வேர்ட் டெஸ்ட், ஒரு ஷார்ட் டெஸ்ட் எழுதலாமா, யார் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க, ஆர் யூ ரெடி, இஃப் யூ ஆர் ரெடி ஜஸ்ட் டைப் மீ, ஐ எம் ரெடி, ஜஸ்ட் டைப் மீ, எஸ் எஸ், வெரி சிம்பிள், எஸ், ஜஸ்ட் டைப் அ வேர்ட், எஸ், வெரி எஸ், டைப் மீ, மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், ரெடி, ஓகே, லெட் அஸ் ஸ்டார்ட், ஓகேயா, ஃபிங்கர் ஆன் த பஸர் மாதிரி, ஃபிங்கர் ஆன் த என்னது, ஃபிங்கர் ஆன் யோர் கீபோர்ட், லெட் அஸ் சி, க்வெஸ்சன் நம்பர் அண்ட் ஆன்சர் மட்டும் டைப் பண்ணுங்க, ஓகேயா, லெட் அஸ் ஸ்டார்ட், சூஸ் த கரெக்ட் காம்பினேஷன் ஃபார் த காம்பவுண்ட் வேர்ட். சன்லைட், சன்லைட் என்னது, நான் எதுக்குமே ஆன்சர் சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்கிறது தான், ஓகேவா, சன்லைட்டோட ஆன்சர் என்னது, மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், சன்லைட், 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 எஸ், நவுன் ப்ளஸ் நவுன், கரெக்டாக, நவுன் ப்ளஸ் நவுனு, ஒன் பி, ஒன் பி, ஒன் பி, எஸ் ஃபஸ்ட் ஒன் ஆன்சர் என்னது, ரைட் ஆன்சர் இஸ் நவுன் ப்ளஸ் நவுன், ஃபஸ்ட் ஒன் ஆன்சர் பி, செகண்ட் ஒன், ஸோ ரைட் ஆன்சர் அஸ் டூன்னு போட்டு ஆப்ஷன் என்ன போடுங்க, டூன்னு போட்டு ஆப்ஷன், டூன்ற ஆப்ஷன், செகண்ட் ஒன் ஆப்ஷன், செகண்ட் ஒன் ஆப்ஷன், செகண்ட் ஒன், ஸ்னோ ட்ராப், ஸ்னோ ட்ராப், வாட் இஸ் ஆன்சர் ஃபார் செகண்ட் ஒன், சீக்கிரம் சீக்கிரம், நவுன் ப்ளஸ் வேர்ப் அப்படின்னு ஒருத்தவங்க ஆன்சர் சொல்லியிருக்காங்க, ஒன் பி இஸ் ரைட் ஆன்சர், வெரி குட், வாட் இஸ் ஆன்சர் ஃபார் செகண்ட் ஒன், செகண்ட் ஒன், செகண்ட் ஒன், செகண்ட் ஒன், மேக் இட் பாஸ், மேக் இட் பாஸ், மேக் இட் பாஸ், குட் குட் குட், சூப்பர், சோ மெனி ஆஃப் தம் இஸ் ஆன்சரிங், டூ ஏ, டூ ஏ, டூ ஏ, நிறைய பேர் வந்திருக்கு, ரைட் ஆன்சர் இஸ் டூ ஏஸ், நவுன் ப்ளஸ் வேர்ப். நெக்ஸ்ட் ஒன், பஸ் ஸ்டாப், அப்படியே இப்போ தான் நம்ம பார்த்தோம், பஸ் ஸ்டாப், நெல் அப்படின்னு சொல்கிறாங்க, பஸ்ஸுங்கிறது அப்படின்னா இட் இஸ் நத்திங் பட், நானே ஆன்சர் சொல்லியிருக்கேன், நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, ஸோ நவுன் ப்ளஸ் வேர்ப், இட் இஸ் கால் தேர்ட் ஒன் ஆன்சர் சி. நெக்ஸ்ட் ஒன், சன்ரைஸ், திஸ் இஸ் ஆல்சோ ரைஸ் அப்படிங்கிறது என்னது, ஒரு விஷயத்தை குறிக்குது, ஸோ ரைஸ் அப்படின்னா நவுன் ப்ளஸ் வேர்ப், திஸ் இஸ் ஆல்சோ ஃபோர்த் ஒன், த ஆன்சர் ஃபார் ஃபோர்த் ஒன் இஸ் பி, ஃபோர் பி, ஓகேவா, ரைட், வெரி குட், வெரி குட், ஸோ மெனி ஆஃப் தம் கிவிங் வெரி கிரேட் ஆன்சர், தயவு செஞ்சு தப்பாக ஆன்சர் பண்ணிட்டு டெலீட் பண்ணாதீங்க, நத்திங் இஸ் கோயிங் டு பி சேஞ்ச், நோ ப்ராப்ளம், தப்பாக சொல்லிவிட்டு அதை கரெக்ட் பண்ணிக்கோங்களோ. ஒயிட் வாஷ், வாட் இஸ் ஆன்சர் ஃபார் ஒயிட் வாஷ், ஒயிட் வாஷ், ஃபைவ் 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 ஆன்சர், ஏ சம்படி சிங், ஏ ஏ, வாட் இஸ் ஆன்சர், ஏபிசி, ஏசி, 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 நிறைய பேர் இருந்திருக்காங்க, ஃபைவ் ஆன்சர் என்னது, மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், சூப்பர் சூப்பர் சூப்பர், நாளைக்கு இதை விட இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும் எல்லோரும், ஃபைவ் ஏ, நவுன் ப்ளஸ் வேர்பா, வாஷ் அப்படிங்கிறது என்னது, அப்ஜெக்டிவ், ஓகே, லெட் அஸ் புட் திஸ் என் அ டவுட் செஷன். ஸோ ஒயிட்டுக்கு சம்டைம்ஸ் இட் கேன் பி அப்ஜெக்டிவ் ஆல்சோ, ஒயிட்டுங்கிறது இட் இஸ் ரெப்ரசன்டிங் அ கலர், ஒரு விஷயத்தை குறிக்குது, இட் இஸ் ரெப்ரசன்டிங் அ கலர், ஸோ தென் த ஃபைவ் ஆன்சர் இஸ் கோயிங் டு பி அப்ஜெக்டிவ் ப்ளஸ் வேர்ப், த ஆன்சர் இஸ் சி, சி தான் அது ரைட் ஆன்சர், ஓகேவா, ரைட். நெக்ஸ்ட், லாங் ஃபர்காட்டன், லாங் ஃபர்காட்டன், லாங் ஃபர்காட்டன், ஸோ சிக்ஸ்த் ஒன் ஆன்சர் என்னது, வாட்ஸ் கோயிங் டு பி த ஆன்சர் ஃபார் சிக்ஸ்த் ஒன், சிக்ஸ்த் ஒன் ஆன்சர், சிக்ஸ்த் ஒன் ஆன்சர், சிக்ஸ்த் ஒன் ஆன்சர், சிக்ஸ் பி, சிக்ஸ் பி, எஸ், வெரி குட், வெரி குட், வெரி குட், வெரி குட், அர்ஜுனா புஷ்கலா, ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் உங்களை பார்த்து, நீங்கள் இருக்கீங்க போல, நான் தான் உங்களை கவனிக்கல, வெரி குட், ஸோ அப்ஜெக்டிவ் ப்ளஸ் வேர்ப், இட் இஸ் கால்ட் அப்ஜெக்டிவ் ப்ளஸ் வேர்ப். நெக்ஸ்ட் ஒன், ஸ்கூல் கேர்ள், ஸ்கூல் கேர்ள், சூப்பராக இருக்கா, இந்த மாதிரி ஊடால ஊடால வந்தால் தான் நம்மளுக்கு டவுட் கரெக்டாகும். செவன்த் ஒன், செவன்த் ஒன், மேக் இட் பாஸ், மேக் இட் பாஸ், செவன்த் ஒன் என்ன ஆன்சர், எஸ், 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 வெரி குட், வெரி குட், அகெயின் அர்ஜுனா, அர்ஜுனா புஷ்கலா, ஓகே, வெரி குட், செவன் பி, ஸ்கூலும் நவுன்னு தான், கேர்ளும் நவுன்னு தான், ஸோ நவுன் ப்ளஸ் நவுன். சூட்கேஸ், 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 எயிட், எயிட் ஒன், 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 மேக் இட் பாஸ், எயிட் ஒன், எயிட் ஒன், எயிட் ஒன், சந்திரசேகர், ஸோ நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ் கேஸ், எயிட் ஒன், எயிட் ஒன், என்ன எயிட் ஏஏ மாதிரி நிறைய ஆன்சர் வருது, எயிட் ஏ வருது, தென் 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 நவுன் ப்ளஸ் நவுன் இஸ் ரைட் ஆர் நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ், எயிட் ஒன், ஆன்சர் இஸ் கோயிங் டு பி லிட்டில் ட்ரிக்கி அப்படின்னு நினைக்கிறேன் கொஞ்சம். ஸோ சூட்டுங்கிறத நவுனும் கண்டுபிடிச்சிங்கன்னு கேஸ் அப்படிங்கிறது இட் இஸ் ஆல்சோ நவுன் தான், ஸோ நவுன் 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 ப்ளஸ் நவுன் இஸ் த ரைட் ஆன்சர். ஏ இன் வாட் அபவுட் ஸ்டோரி டெல்லிங், ஸ்டோரி டெல்லிங், ஸோ ஐஎன்ஜியை பார்த்தோன்னே என்ன பண்ணிடக்கூடாது, ஜெரண்டன் போட்டக்கூடாதா இல்லை போடலாமா,
என்ன வரும்? ஸ்டோரி டெல்லிங். வாட்ஸ் த ஆன்சர்? வாட்ஸ் த ஆன்சர்? நைன்த் ஒன். இது என்னது? எத்தனை எத்தனாவது ஒன்று? எத்தனாவது? நைன்த் ஒன். இஸ் நைன்த் ஒன் ஆன்சர் என்னது? ஸோ மெனி ஆஃப் தம் சேயிங் ஏ ஏ ஏசி ஏசி. என்னப்பா ஏபிசி எல்லாமே ஆன்சர் இருக்குது. ஸ்டாண்டர்டாக ஒன்று சொல்லுங்க. ஏஆர் பிஆர் சி. நைன்த் ஒன் ஆன்சர் என்னது? டெல்லஸ் அபவ் டெல்லிங் வந்திருக்கனால எல்லாம் இடத்துல ஜெரண்ட் ஃபார்ம். இட் இஸ் கோயிங் டு பி இன் ஜெரண்ட் ஃபார்ம். இட் இஸ் அ நவுன் ப்ளஸ் ஜெரண்ட். ஓகே. ஸோ இந்த மாதிரி நிறையா போயிட்டே இருக்குது. ஸோ டுமாரோ டெஸ்ட்டுக்கு அப்புறம் இப்போயே கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் லெட்டஸ்ட் எண்ட். இதுக்கடுத்து இன்னும் கொஸ்டின் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த கொஸ்டின் எல்லாம் பார்த்துட்டு நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குது. கொஸ்டின்க்கு அப்புறம் வேறு ஏதாச்சும் இருக்கா? இல்லை. ரைட். ஓகே. ஸோ வெரி குட். யூ காய்ஸ் ஆர் இன் ஃபயர். ஐ திங்க் யூ காய்ஸ் ஆர் இன் வெரி பிக் ஃபயரில் இருக்கீங்க. செம்மையாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ லெட் அஸ் டிஸ்கஸ் நெக்ஸ்ட் டாபிக் ஆல்சோ டிஸ்கஸ் பண்ணி. இப்போ தான் நாலாவது டாப்பிக்கே வந்திருக்கோம். இன்னும் போக போக எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ ஃபாரின் வேர்ட்ஸ் பார்த்துட்டு வந்து இன்னும் பாருங்கள் எவ்வளோ வேர்ட்ஸ் இருக்குது. இது இருக்குது, இங்கே பாருங்கள். இதுக்கப்புறம் கீழே இன்னும் இங்கே ஒரு நாள், இங்கே ஒரு நாள், இங்கே ஒரு நாள், இன்னும் 12 டாபிக் இருக்குது. எப்படி முடிக்க போகிறேன்னு தெரில. ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஓகேவாப்பா? ஒரு வேர்டு, அதாவது ஃபாரின் வேர்டில் ஃபஸ்ட்டு பார்த்த வேர்டை, இல்லை ஃபஸ்ட்டு பார்த்த வேர்டில் ஒரு வேர்டு நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன யூஸ் பண்ணுறது? அட்ஹாக். அட்ஹாக்னா என்னது? ஃபார் திஸ் சிச்சுவேஷன் ஃபார் அ ஸ்பெஷல் பர்பஸ். என்ன சொல்கிறாங்க அட்ஹாக் அப்படின்னா? ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனுக்காகவோ அல்லது குறிப்பிட்ட ஒரு விஷயத்துக்காகவோ சொல்ல போகிறது தான் எனது அட்ஹாக் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. பாண்ட் வாயேஜ் சேயிங் குட் பாய் அண்ட் விஷிங் குட் லக். நான் ஞாபகம் வச்சுக்கோங்க பசங்களா, ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துட்டு அதில் பாண்ட் வாயேஜ்ன்ற வேர்டை கொடுத்துருவாங்க. இந்த பாண்ட் வாயேஜ்ன்ற வேர்டுக்கு மீனிங் என்ன? ஸோ நம்மளுக்கு பாண்ட் வாயேஜ்னு கொடுத்துட்டு அதோட மீனிங் என்னென்னு கீழே கொடுப்பாங்க. குட் பாய் அல்லது விஷிங்கா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு வேர்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ பி கேர்ஃபுல் அபவுட் தட். போனஃபைட் அப்படின்னு என்னது? ஜெனுவினிட்டி. நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுங்க, கால் ஸ்கூலில் போய் போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் இனிமேல் வாங்குவீங்க. எப்படியும் அடுத்து காலேஜ் சேர்றப்ப, காலேஜ்லேயும் ஸ்கூல் சேர்றப்ப, ஸ்கூலில் அந்த மாதிரி ஒரு சேர்த்து என்ன பண்ணுவீங்க? போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்குவீங்க. என்னது? உண்மைத்தன்மை. இந்த பையன் இந்த பேரில் எடுக்கவே இங்கே தான் படித்தான் அப்படின்னு என்ன பண்ண போகிறாங்க? நம்மளுக்கு போனஃபைட் கொடுக்க போகிறாங்க. பான்ஸ் மார்ட்ஸ் அப்படின்னு என்னது? வெற்றி ரிமார்க்ஸ். ரிமார்க்ஸ் அவங்களோட ரிமார்க். நீங்கள் என்ன என்ன படிச்சிங்க அப்படிங்கிறது. இது என்ன அப்படின்னா ஃபாரின் வேர்ட்ஸ்ப்பா. இது என்ன டாப்பிக்னு எடுத்தவங்க கேட்குறாங்க. ஃபாரின் வேர்ட் கொடுத்து அதுக்குரிய மீனிங் என்ன நம்மளுக்கு கேட்பாங்க. வேறு வேறு லாங்குவேஜஸில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாமே, ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் அந்த மாதிரி இருக்க வேர்ட்ஸில் இருக்கக்கூடிய வேர்டெல்லாம் கொடுத்து அதோட இங்கிலீஷ் மீனிங் என்ன அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க. சரியா? விட்டி ரிமார்க்ஸ். ஏன் ஃபேமிலி? அஸ் அ ஃபேமிலி. ஏன் ஃபேமிலினா என்னது? என் ஃபேமிலி. ஆக்சுவலாக என் ஃபேமிலி அப்படின்னு என்னது? அஸ் அ ஃபேமிலி, ஒரு குடும்பமாக. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லோரும். அடுத்து என் மெஸ்ஸி. என் மெஸ்ஸி அப்படின்னு என்னது? ஆல் டுகெதர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பாருங்கள், எல்லாத்தையும் ஒரே இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அஸ் அ ஹோல் குரூப் அப்படின்னு அர்த்தம். என் ரூட். என் ரூட் டு கன்னியாகுமரி. ஐ ஜஸ்ட் கான் டு மீனாட்சி அம்மன் டெம்பிள். கன்னியாகுமரிக்கு போகிற வழியில் நான் என்ன பண்ணேன்? மீனாட்சி அம்மன் கோயில் போனேன். ஏன்னா அது போகிற வழியில் தான் மதுரையை தாண்டி போனோம். அதனால் மதுரையில் துபக்குன்னு குதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. எக்ஸ் கிரேஷியா. எக்ஸ் கிரேஷியானா அது என் பேமெண்ட் மேட் அஸ் அ ஃபேவர் அப்படின்னு என்ன கொடுத்துருங்க? இதுக்கு முன்னாடி நாட் கம்பல்டு பை லீகல் எக்ஸ் கிரேஷியா அமௌண்ட் அப்படின்னு என்னது? விருப்பத்தின் அடிப்படையில் சட்டப்படி கோர முடியாத பணம். அறுக்குறை யாராவது கொடுக்கலாம். அவங்களாம் என்ன பண்ணலாம்? அவங்களோட வயது முதியர்வு காரணமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே தவிர ஃபோர்ஸ் பண்ணி வாங்க முடியாது. என் பேமெண்ட் மேட் அஸ் அ ஃபீவர். ஃபாக்ஸ் பாஸ். ஃபாக்ஸ் பாஸ்னால் என்னது? என் ஃபால்ஸ் ஸ்டெப்பு, அ மிஸ்டேக், அ பிளண்டர். இதுதான்ப்போ மறந்து போயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டாப்பிக்கை மறந்து போயிடும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஃபாக்ஸ் பாஸ் அப்படின்னா என்ன? என் ஃபால்ஸ் ஸ்டெப்பு, எ மிஸ்டேக், அ பிளண்டர். இன் டொட்டோ. இன் டொட்டோ அப்படின்னு என்னது? டோட்டலி. அஸ் அ ஹோல். அஸ் அ ஹோலுங்கிறதுக்கு நிறைய வேர்டு இருக்குப்பா. என்மெஸ்ஸி அப்படின்னாலும் என்னது? அஸ் அ ஹோல். இன் டொட்டோனாலும் அஸ் அ ஹோல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. லைசன். லைசன் என்னது? கோஆர்டினேஷன் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணுறேன், லிங்க் ஜென்ரேட் பண்ணி யாரோ ஒருத்தருக்கு அனுப்புகிறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க? இன்னொரு ரெண்டு பேருக்கு அனுப்பி லிங்க்கை நம்மளோட ஆக்டிவிட்டீஸை கோஆர்டினேட் பண்ணுறாங்க. ஒன்று இணைத்தல் அப்படின்னு அர்த்தம். லைசன். லயைசன். லை ஐ சென். ரப்போர்ட். ரப்போர்ட் அப்படின்னா க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வித் குட் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நம்ம ரெண்டு பேருமே என்ன ஆயிடுச்சு? இப்போ நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயாச்சு. வேறு என்ன? குட் ரிலேஷன்ஷிப். ஸோ அது மாதிரி எனக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வித் குட் அண்டர்ஸ்டாண்டிங். ரெசியூமே. யோ ப்ரீஃப் சம்மரி. ரெசியூமே என்னது? ப்ரீஃப் சம்மரி. எப்பையிலேருந்து இங்கிலீஷ் லைஃப் நடத்துறீங்களா? காலையில் 7 மணிலேருந்து லைவ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து மராத்தான் செஷன் மாதிரி போய்கிட்டே இருக்கும் இன்றைக்கி. A brief summary. Sindai. Sindai அப்படின்னா without a date being fixed. School reopen is Sindai. கரெக்டாக இல்லையாப்பா? Now the school reopen condition என்ன? தமிழ்நாடு சிண்டாய் அப்படின்னு நினைத்தோம். ஸ்கூல் ரீஓப்பனை பற்றி
என்ன பண்ணல இப்போ வரைக்கும் எந்த ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. அதுதான் சிண்டை வைவா ஸ்போக்கன் எக்ஸாமினேஷன். வைவான்னு என்ன சொல்கிறாங்க, ஸ்போக்கன் எக்ஸாமினேஷன், ஒப்புவித்தல் தேர்வு. ஆட் என்ட்ரிம், ஆட் என்ட்ரிம்னா என்னது, டெம்ப்ரரிலி. ஆட் என்ட்ரிம்னா என்னது, டெம்ப்ரரிலி. ஆட் வலோரம், ஆட் வலோரம்னா என்னது, அக்கார்டிங் டு த வேல்யூ. ஆட் வலோரம், வேல்யூவை ஆட் பண்ணுங்கள் அக்கார்டிங் டு த வேல்யூ, உண்மையான அமைப்பு என்ன அப்படிங்கிறது. அலைஸ் அதர்வைஸ் நோன்ஸ் என்ன சொல்லுவாங்க, என்ன தெரிஞ்ச என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு பேர் பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்கும் அவங்க பேர். ஸோ பேர் தானே பேர் யூஸ் பண்ணுறதுல. ஆனால் என்னோடய சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னா மாலதி ராஜலக்ஷ்மி அலைஸ், மாலதி லக்ஷ்மணன் அலைஸ் ராஜலக்ஷ்மி அப்படின்றது அவங்களோட பேர். மாலதி லக்ஷ்மணன் அலைஸ் ராஜலக்ஷ்மி, மாலதி லக்ஷ்மணன்றது அவங்க பேர். அலைஸ் அதர்வைஸ் அவங்க என்ன பண்ணாங்க, ராஜலக்ஷ்மின் கூட கூப்பிடுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர் இல்லாமல் அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பேர் வேறு இருக்குது வீட்டில் கூப்பிட்ற பேர், அந்த மாதிரி இருக்குது. அல்பி அப்படின்னா அக்வெஸ்ட் கிளைமிங் ஹிஸ் ப்ரெசன்ஸ் எல்ஸ்வேர் அட் த டைம் ஆஃப் க்ரைம். என்ன சொல்கிறாங்க, கிளைமிங் இஸ் ப்ரெசன்ஸ் எல்ஸ்வேர் அட் த டைம் ஆஃப் க்ரைம் என்ன சொல்கிறாங்க. அல்பி அப்படின்னா நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, அல்பி அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹீ இஸ் நாட் அ க்ரைம், அதாவது ஒரு குற்றம் நடந்த இடத்துல இருந்ததாக கருதப்படுற அக்யூஸ், அதாவது குற்றம் சுமத்தப்பட்டவர், அதாவது என்னது சாட்சி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவன் கொலை பண்ணியிருக்கவே மாட்டான், ஆனால் என்ன பண்ணுவாங்க, கொலை நடந்த சம்பவம் நடந்த இடத்தில் இவர் இருந்தார், இவருக்கு உண்மை சம்பவம் தெரியுமா, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா. என்ன அல்பி அடியூ. ஸோ எனக்கு ரொம்ப இந்த வேர்டை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப பழகியிருப்பீங்க. ஸோ என்னது அடியூ அப்படின்னு டெய்லி லைவ் முடிஞ்சிருந்து சொல்லுவீங்க, அடியூ குட் பை. ஸோ அதான் சொன்னாங்க, இந்த இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் அலைஸ்க்கு எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க தரும்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா பாஸ் என்கிற பாஸ்கரன், கரெக்டாக இல்லையா, பாஸ் என்கிற பாஸ்கரன் தான் எக்ஸாம்பிள். ஸோ இதில் டெஸ்ட் வேறு இருக்கான், இந்த டெஸ்ட்டுக்கு யார் யார் ரெடியாக இருக்குன்னு பார்த்தேன். ஆன்டி மெரிடியம் பிஃபோர் நூன், ஏஎம் இருக்கா இல்லையா, ஏஎம்ங்கிறது இங்கிலீஷ் வேர்ட் கிடையாது, ஆன்டி மெரிடியம் பிஃபோர் நூன் மதியத்திற்கு முன்பு, பிஎம்னா போஸ்ட் மெரிடியம் ஆஃப்டர் நூன். பான் ஹோமி குட் நேச்சர் ஃப்ரெண்ட்லினஸ், பான் ஹோமினா என்ன அர்த்தம், நல்ல நட்புடையாக இருக்குது. எல்ஸ்னா வாட் மீனிங்க, எல்ஸ்னா வேறு எதுவும் வேணுமா, வேறு எதுவும் வேணுமா அப்படின்னு அர்த்தம். எல்ஸ் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் நம்ம போனோம் அப்படிங்க, ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னா ஹோட்டல்ஸ் யூ நீட் சார், நான் தோசை சாப்பிட்ருப்பேன், வாட் எல்ஸ் சார், இன்னும் வேறு எதுவும் வேணுமா சார் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. அடுத்த எதுவும் வேணுமா, தேவை இருக்கா, எல்ஸ் அப்படின்னா தேவை இருக்கா வேறு எதுவும் அப்படின்னு அர்த்தம். எல்ஸ் டிஃபேக்டோ ஆக்சுவல் அல்லது ரியல், டிஃபேக்டோ அப்படின்னா என்னது, உண்மையான போலித்தன்மை அற்ற அப்படின்னு அர்த்தம். தேஜாவு, தேஜாவுன்னு என்னது, கனவு உலகத்தில் இருக்குது. ப்ரீவியஸ்லி எக்ஸ்பீரியன்ஸ்டு சம்திங் விச் இஸ் ஆக்சுவலி ஹேப்பனிங் டு யூ ஜஸ்ட் நோ. ஆமாம், நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் லைவ் போடுற மாதிரி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அது இப்போ உண்மையாக நடக்குது, தேஜாவு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தேஜாவுன்னா என்ன அர்த்தம், உண்மையில் எனக்கு அப்படி இல்லை, எக்ஸாம்பிள்காக சொன்னேன். இந்த லைட் எல்லைட் த பெஸ்ட் ஆஃப் குரூப் ஹை கிளாஸ் பர்சன் எல்லைட்னா எனக்கு, நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோட்டலுக்குலாம் போனீங்கன்னா ஹோட்டல் எல்லிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது நார்மலாக இருக்கவங்களாம் இருக்க முடியாது, பயங்கரமான செம பெருசாக ஒரு ஹை லெவலாக. இங்கே பார்த்திங்க இந்த படத்தில் பார்க்குறப்பே தெரியும், கீழே எல்லாரும் நிற்கிற மேலே நிற்கிற அந்த பர்சனோட ஒரு ஸ்ட்ரக்சரை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ஒரு கெத்தாக அந்த மாதிரி இருக்குது, எல்லாமே இருக்க மாதிரி. எக்ஸ் பார்ட்டி அப்படின்னு என்னது, ஆன் ஒன் சைடு. எக்ஸ் பார்ட்டின்னு என்னது, ஆன் ஒன் சைடு அப்படின்னு அர்த்தம். ஆ தேட்டர்ஸில் எலைட்டுன்ற சீட் இருக்கும், ரைட், ஓகே. ஃபட்டி அக்கம்பலி, ஃபட்டி அக்கம்பலின்னு என்னது, சம்திங் ஆல்ரெடி டன் அண்ட் பியாண்ட் ஆல்ட்ரேஷன். எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இந்த லைவ் செஷனில் இப்போ நான் முன்னாடி போய் என்ன பண்ண முடியாது, ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி பேசினதை நான் மாற்ற முடியாது. ஃபேட்டு ஃபட்டி அக்கம்பலி, அதெல்லாம் தலையெழுத்து ஒன்றும் பண்ண முடியாது. சம்திங் ஆல்ரெடி டன் அண்ட் பியாண்ட் ஆல்ட்ரேஷன், நம்மளால் மாற்ற முடியாத ஒரு விஷயம், அதான் ஃபட்டி அக்கம்பலி அப்படின்னு அர்த்தம். இன் கேமரா, இன் கேமரானா என்ன அர்த்தமா, ப்ரைவேட் வித்தவுட் பப்ளிக் நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இன் கேமரா அப்படின்னா நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ், பல வார்த்தைகள் இருக்குது பாருங்கப்பா. இன் ப்ரைவேட் கேமரா அப்படின்னா ப்ரைவேட்டாக இருக்குன்னு அர்த்தம், வித்தவுட் த பப்ளிக் அந்த மாதிரி. இன்காக்னிட்டோ, உங்கள் எல்லாரோட ஃபோன்லேயும் யூடியூப்லேயும் சரி க்ரோம்லேயும் சரி இன்காக்னிட்டோ அப்படின்னு, இன் டிஸ்கியூஸ் அப்படின்னு என்னது, நவ் யூ கேன் ப்ரௌஸ் ப்ரைவேட்லி அதர் பீப்புள்ஸ் ஹூ யூஸ் டிவைஸ் ஒன் சி யுவர் ஆக்டிவிட்டீஸ். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் ப்ரௌஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்துட்டீங்க அப்படின்னா, உங்கள் பாஸ்வேர்ட்ஸோ அல்லது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா, இன்காக்னிட்டோ மோடில் போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி எதுவும் பண்ணிங்க அப்படின்னா, அதை திரும்ப யாருமே என்ன பண்ண முடியாது, அந்த ஃபோனை வேறு யாராவது பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு அர்த்தம். சரியா, இன் மெமோரியம், இன் மெமரி ஆஃப். லிகுவா ஃப்ராங்கா, ரொம்ப சூப்பரான ஒரு வேர்ட், நிறையா இதில் கேட்டிருந்தாங்கப்பா, 2 தடவை பப்ளிக் எக்ஸாமில் இது கேட்டிருக்காங்க. பிஏ இங்கிலீஷ் மெட்டீரியல் அப்படின்னா பிரைட் அகாடமி மெட்டீரியல், ஓகே ஓகே ஓகே. நேமிங் நல்லா இருக்குது, ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணலாம், ஓகே. நிறைய நேம்ஸ் இருக்குது, பிரைட்ன்ற பேர் இருக்கணும், அது போக என்ன நேம் பண்ணுவோம்,
லிகுவா ஃப்ரான்கானது காமன் லாங்குவேஜ் அல்லது லாங்குவேஜ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன லாங்குவேஜ், காமன் லாங்குவேஜா மதர் லாங்குவேஜா அப்படி கொடுத்துருப்பாங்கப்பா. கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் என்ன கொடுத்துருவாங்க, காமன் லாங்குவேஜ். லோக்கஸ் ஸ்டாண்டி, லோக்கஸ் ஸ்டாண்டின்னு எ பிளேஸ் ஆர் ஸ்டாண்டிங், எ பிளேஸ் ஆர் ஸ்டாண்டிங், லோக்கஸ் ஸ்டாண்டிங். மலாஃபிடே, மலாஃபிடேன்னா என்னது, பித்து பேட் ஃபைட், ஒரு பொய்யான நம்பிக்கை, பொய்யான நம்பிக்கையோடு இருக்குது. மலி, மலின்னா என்னது, கன்ஃபியூஸ்டு ஸ்கஃபில், ஸ்கஃபில்னா என்ன அர்த்தம், டசல்னு அர்த்தம். அப்போ டசல்னா என்னது, டு டசல் இஸ் டு ஃபைட் ஆர் ஸ்ட்ரகிள் ரஃப்லி ஆர் விகரஸ்லின்னா டிஸ்ஆர்டர் மேனர். ஸோ கன்ஃபியூஸ்டு ஸ்கஃபில் அப்படின்னா ஒன்றுமே புரியாமல் என்னன்னே தெரியாமல் சண்டை போடுறதுன்னு என்னது, கன்ஃபியூஸ்டு ஸ்கஃபில்னு அர்த்தம். ஸோ டசல் அப்படின்னா ஸ்கஃபில்னாலும் டசல்னாலும் ஒன்று. டசல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆக்ரோஷமாக, நீங்கள் ரோட்டில் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு நாய் வந்து பயங்கர ஆக்ரோஷமாக சண்டை போடும், என்ன காரணம்னே தெரியாது, எப்படி சண்டை போடணும், ஒரு வரமுறையே இல்லாமல் வெறித்தனமாக கொடூரமாக சண்டை போடுன்னு சொல்லுவாங்க, அதுதான் அந்த டசில் அப்படின்னு அர்த்தம். கன்ஃபியூஸ்ட் அப்படின்னாலும் அதுதான், கன்ஃபியூஸ்ட் ஸ்கஃபில் அப்படின்னா என்னன்னே புரியாமல் மிக பயங்கரமாக கிளம்பி போகிறதா மல்லி அப்படின்னு அர்த்தம். மொடஸ் ஒப்பராண்டி, பிளான் ஆஃப் ஒர்க்கிங். அப்போ என்ன பண்ணுங்கள், நாளைக்கு நான் டெஸ்ட் சொல்லியிருக்கேன் அப்படின்னு என்ன பண்ணுவோம், யூ ஹாவ் டு டூ அ மொடஸ் ஒப்பராண்டி. ஒப்பராண்டின்னா என்னது, ஒர்க்கிங். நாளைக்கு பரீட்சைக்கு எப்படி படிக்கணும்னு என்ன பண்ணணும், நீங்கள் பிளான் பண்ணணும். தட் இஸ் கால்ட் பிளான் ஆஃப் ஒர்க்கிங், மொடஸ் ஒப்பராண்டி. ஸோ இனிமேல் டைம் டேபிளுக்கு நம்ம ஷெட்யூல் பார்த்தோம், அதே மாதிரி என்ன அர்த்தம், ஸோ அப்போ பிளான் ஆஃப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இன்றைக்கி மொடஸ் ஒப்பராண்டி பண்ணணும்ப்பா அப்படின்னு அர்த்தம். என்ன அர்த்தம், நான் வந்து இன்றைக்கி என்னென்ன வேலை பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத பிளான் பண்ணணும். டெய்லி இந்த வார்த்தையே சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நார்மலாக அம்மா அப்பா பேசுகிறப்ப கூட இப்படி பேசுங்க, அம்மா நான் மொடஸ் ஒப்பராண்டி பண்ண போகிறேன் என்னடா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க கூட சொல்லுங்கள், அம்மா இந்த மாதிரி இந்த வார்த்தைக்கு இது இருக்குது அப்படின்னா மறக்கவே மறக்காம உங்களுக்கு லைஃப் லாங்கு மோட் ஆஃப் ஆப்ரேஷன். மோனமி, மோனமின்னா எனது மை ஃப்ரெண்ட், என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம். மோன் அமி. நோவி ரிச்சி, நோவி ரிச்சின்னா எனது ஹூ ஹாஸ் ரீசன்ட்லி பிகம் ரிச் அக்ரெட். அதான் என்ன சொல்லுவாங்க, என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, அர்த்த ராத்திரியில் கொடை பிடிக்கிறேன் அப்படின்னு பாருங்கள், டாய்லெட்டு டஸ்ட்பின்னு எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்காங்க, கோல்டில் இமீடியட்டாக ரிச் ஆகிட்டாங்க. சடனாக காசு இருந்துச்சு அப்படின்னா இந்த கவுண்டர் பண்ணி ஏற்படுதுன்னு சொல்லுவாங்களே, ஐயோ எனக்கு வந்துருச்சே என்ன இப்போ இந்த ரோடு என்ன விலைன்னு கேளு, இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு, எதாவது நான் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது தானே அது நோவோ ரிச்சி அப்படின்னு அர்த்தம். பார் எக்ஸலன்ஸ், பார் எக்ஸலன்ஸ்னா எமினட்லி சூப்பராக என்ன பண்ணுறாங்க, அப்படியே கரெக்டாக அடிக்கடி அப்படியே ஒரு 12 வேர்ஸை சூப்பராக அடிக்கும் பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன வேணுமோ டக்குன்னு போய் எடுத்து வந்துடும், அந்த மாதிரி எமினெண்ட்டாக அடிக்க வச்சுருக்கிறது பார் எக்ஸலன்ஸ். பரிபசு, பரிபசுனா ஈக்குவல் பேஸ், சமமாக எல்லாத்துக்கும் என்ன பண்ண போகிறாங்க, ஈக்குவலாக நீங்கள் பரிபசு அப்படின்னா என்னது, ஈக்குவலாக பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னா அது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஆஃப் அ டெட் பாடி, செத்து போனதை எக்ஸாமினேஷன் பண்ணுறது. ப்ரைமா ஃபேசியா பேஸ்ட் ஆன் த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன், ஏன்னா உங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் உங்களுக்கு என்ன பிடிக்கணும் நீங்கள் பார்க்குறப்பே, அதுதான் என்ன சொல்கிறாங்க இடத்துல ப்ரைமா ஃபேசியா பேஸ்ட் ஆன் த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ப்ரொஃபோர்மா, ப்ரொஃபோர்மா என்னது, ஃபார் த சேக் ஆஃப் ஃபார்ம், சும்மா ஒரு ஏதோ ஒன்று பொய்யா சும்மா ஆமாம்மா இதுக்கு தானே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது என்னது ப்ரொஃபோர்மா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து போர்ட்டேஜ், போர்ட்டேஜ்னா என்னது, டிபெண்ட் ஹூ இஸ் ஹெல்ப் அண்ட் தாட் பை அன் எக்ஸ்பர்ட். அப்போ என்னது போர்ட்டேஜ்னா, டிபெண்ட் ஹூ இஸ் ஹெல்ப் அண்ட் தாட் பை அன் எக்ஸ்பர்ட். எனக்கு நிறைய பேர் இருந்தது யூடியூப்பில் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் வீடியோ போடணும்னு அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டே இருந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் அது போர்டீஜ் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதெல்லாம் சான்ஸ் வித்தவுட், ஸோ சான்ஸ் அப்படின்னா வித்தவுட் அதாவது சான்ஸ் மை ஃபாதர் அண்ட் மதர் அண்ட் ஃபாதர் ஐ வில் நாட் பி இன் திஸ் கண்டிஷன். அப்போ என்ன அர்த்தம், வித்தவுட் மை ஃபாதர் அண்ட் மதர் சான்ஸ் மை ஃபாதர். அப்போ வித்தவுட்டுங்கிற வேர்டுக்கு நீங்கள் இனிமேல் என்ன யூஸ் பண்ணணும், சான்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸ்டேட்டஸ் கோ, ஸ்டேட்டஸ் கோ அப்படின்னு என்னது, இந்த சுச்சுவேஷன் ஆர் ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் அசட்டஸ்னு, இப்போ இருக்க மாதிரியே அப்படியே இருக்குது, மாற்றமே இல்லாத மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிறது என்னது, அந்த மாதிரி இல்லை அது மாறிக்கிட்டே இருக்கிறது. எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, மாறாமல் இப்படியே இருக்குது அப்படின்னு அர்த்தம். சப்ஜுடிஸ், சப்ஜுடிஷன் அர்த்தம் அண்டர் ஜுடிஷியல் கன்சிடரேஷன், அண்டர் ஜுடிஷியல் கன்சிடரேஷன். டிட்டிய டிட்டி, டிட்டிய டிட்டி ப்ரைவேட் கான்வர்சேஷன் பிட்வீன் டூ, டிச்சி எ டிச்சி அப்படின்னா என்னது, ப்ரைவேட் கான்வர்சேஷன் பிட்வீன் டூ. வெர்பாட்டியம், யூஸ் எக்ஸாக்ட்லி த சேம் வேர்ட் ஆர் வேர்ட் ஃபார் அ வேர்ட், என்ன சொல்கிறாங்க வெர்பாட்டியம் அப்படின்னா, ஒரே வார்த்தை யூஸ் பண்ணுறது இல்லை அந்த வேர்டுக்கு பதிலாக இன்னொரு வேர்ட் யூஸ் பண்ணுறது. வர்சஸ் அகைன்ஸ்ட், ஐயோ வர்சஸ்னா அகைன்ஸ்ட்னு எல்லாருக்குமே தெரியும். வயா மீடியா மிடில் வே பிட்வீன் டூ எக்ஸ்ட்ரீம்ஸ், வயா மீடியா அப்படின்னு வயானாலே என்னது, இதன் வழியாக மதுரைக்கும் கன்னியாகுமரிக்கும் வயானா என்ன பண்ணணும், விருதுநகர் வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வயா அப்படின்னு அர்த்தம். விடி, விடின்னு என்னது, வித் ரெஃபரன்ஸ் டூ, விடி அப்படின்னு என்னது வித் ரெஃபரன்ஸ் டூ.
ஷுவர் சார், முருகா சார், கண்டிப்பாக ஷுவர் ஷுவர் ஷுவர். ஐ வில் கால் யூ ஆஃப்டர் 9:30 லைவ் செஷன் முடியும். முடிஞ்சக்கப்புறம் நான் கால் பண்ணுறேன் சார். ஐ வில் ஷுவர். வை வாஸ் எ ஸ்போக்கன் எக்ஸாமினேஷன், வை வாஸ் நிறைய ஸ்போக்கன் எக்ஸாமினேஷன் அடுத்து எக்ஸசைஸ். ஓகே, கெட் ரெடி பசங்களா, டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகுங்க. ஒரு ஷார்ட் டெஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட், மேக் இட் ஃபாஸ்ட். The government offers funds to support elite athletes in this country. Elite na enadhu pa? Elite na enadhu pa? Elite na enadhu pa? Elite, elite. What is meant by elite? What is meant by elite? Make it fast, pasangala. Innaachu? What is answer? This is going to be question number 1. Yes, very good, very good, very good, Arjuna. Very good, very good. The best. Enna solirukanga? The best. The government offers funds to support elite athletes in this country, the best அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ரைட். த ஒர்க்கர்ஸ் ஸ்டாக்ட பாய்காட் என் மெஸ்ஸி. என்ன கொடுத்துருக்காங்க? என் மெஸ்ஸி. என் மெஸ்ஸின்னு என்ன கொடுத்துருக்கேன் நான்? என் மெஸ்ஸி அப்படின்னு என்ன பார்த்தோம்ப்பா? என் மெஸ்ஸி அப்படின்னா, என் மெஸ்ஸி அப்படின்னு என்னதுப்பா? டூக்கு. எஸ், வெரி குட், வெரி குட். செகண்ட் கொஸ்டின் இது, செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் ஆல் டுகெதர். என் மெஸ்ஸி அப்படின்னு என்னது? ஆல் டுகெதர், எல்லாருமே ஒட்டு மொத்தமாக அப்படின்னு பார்த்தோம். என்ன பண்ணியிருக்கோம்? ஒர்க்கர் எல்லாருமே சேர்ந்து பாய்காட்னா என்னப்பா? புறக்கணிச்சுட்டாங்களா? நிறையா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வார்த்தை படிக்கிறப்ப கூட இருக்க எல்லா வேர்டுக்கும் சேர்த்து மீனிங் படிச்சுக்கோங்க. பாய்காட் அப்படின்னா புறக்கணித்தர் அப்படின்னு அர்த்தம், சரியா? அடுத்து த போலீஸ் மேன், தேர்ட் க்வெஸ்சன். த போலீஸ் மேன் வர் ட்ராவலிங் இன் த பஸ் இன்காக்னிட்டோ டு நாப் த ஈவ் டீசர். நாப்னானது பிடிக்கிறது, ஈவ் டீசர்னா என்னது? பெண்களை என்ன சொல்ல, பெண்களுக்கு இடையூறு ஏற்படுத்துபவர் அப்படின்னு அர்த்தம். இன்காக்னிட்டோன்னு என்னதுப்பா? இன்காக்னிட்டோன்னு என்னதுப்பா? தேர்ட் ஒனுக்கு எஸ், தேர்ட் ஒனுக்கு டி ஆன்சர். இன்டிஸ்கியூஸ் அப்படின்னு என்னது? மறைந்து. இன்காக்னிட்டோன்னு என்னது? தெரியாமல். அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க? மாறுவிடத்துலேயும் எதிரே போய் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. ராஜன் அரைவ்ஸ் இன் த சேம் டைப் ஆஃப் அட்டையர். சான்ஸ் அட்டையர், சான்ஸ் அ ஷர்ட். என்ன கொடுத்துருக்காங்க? ராஜன் அரைவ்ஸ் த சேம் டைப் ஆஃப் அட்டையர், அதே மாதிரி அட்டையர், பழைய மாதிரியே இருந்தால் அ ஷர்ட். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க? அட்டையர் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, பட் ஆனால் எப்படி இருக்காங்க? எப்படியா? வித்தவுட் அ ஷர்ட். என்ன சொல்லிட்டுருக்காங்க? வித்தவுட் சான்ஸ் அ ஷர்ட்னா என்னது? சட்டை இல்லாமல் வேறு மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க? சேம் டைப் ஆஃப் அட்டையர் வித்தவுட் அ ஷர்ட்டில் கொடுத்துருக்காங்க. சட்டை போடாமல் வரலாமேன். இந்த அட்டையர்னா என்னது? சேம் டைப் ஆஃப் அட்டையர் அப்படின்னா வேறு ஒரு மாடல் அப்படிங்கிறத இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெரி குட், வெரி குட். ஸோ மெனி கிவிங் குட் ஆன்சர். நவ் இட்ஸ் டைம் டு பிட் அடியோ டு ஆல் ஆஃப் யூ கேதர்ட் ஹியர். என்ன ஆன்சர் வருதுக்கு? ஃபோர்த் ஒன், ஃபோர்த் ஒன் இல், திஸ் இஸ் ஃபிஃப்த் ஒன் ஐ திங்க். எஸ் வெரி குட், வி ஆல் நோ தட் இட் இஸ் குட் பை. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ சிக்ஸ்த் ஒன், அஸ் த காலேஜ் பிரின்சிபல் ரிசைன் த கரஸ்பாண்டன்ட் டுக் ஓவர் த சார்ஜ். ஆட் என்ட்ரீம், ஆட் என்ட்ரீம்னா என்னது? டெம்ப்ரார்லி, டெம்ப்ரார்லி இஸ் த பிரசிடென்ட். என்ன பண்ண பிரின்சிபலாக இருக்க போகிறாங்க. ஸோ செவன்த் ஒன், ராணி இஸ் சீரியஸ்லி ப்ரிப்பேரிங் ஃபார் த வைவா. வைவா என்னது? ஸ்போக்கன் எக்ஸாமினேஷன். நெக்ஸ்ட் ஒன், ஆர் பிரின்சிபல் இஸ் அ பான் ஹோமி. பான் ஹோமின்னு என்னதுப்பா? பான் ஹோமின்னு என்ன பார்த்தோம் நம்ம? எயித் ஒன் ஆன்சர் என்னது? அவர் பிரின்சிபல் இஸ் அ பான் ஹோமி. எயித் ஒன் என்ன ஆன்சர்ப்பா? இட்ஸ் அ குட் நேச்சர் பர்சன், குரியல் பர்சன், ஃபெரோஷியஸ் பர்சன். என்ன கொடுத்துருக்காங்க? பான் ஹோமி. பான் ஹோமின்னு என்னது? குட் நேச்சர். அங்கே ஃப்ரெண்ட்லின்னு பார்த்தோம், இங்கே என்னது? குட் நேச்சர், அன்பான நல்ல மனிதர் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நைன்த் ஒன், ஐ ரியலைஸ் தட் நாட் அட்டெண்டிங் மை ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே பார்ட்டி வாஸ் அ ஃபக்ஸ் பாஸ். ஃபக்ஸ் பாஸ்னா என்னதுப்பா? ஃபக்ஸ் பாஸ்னா என்னது? நைன்த் ஒன் ஆன்சர் என்னது? ஒண்டர்ஃபுல் இன்சிடென்ட். ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போகாத நல்ல விஷயமா? சோஷியல் பிளண்டராக? குட் விஷயம்னா ப்ளஸ் அண்ட் திங்க். நீங்கள் பார்த்தீங்கனாலே பாருங்கள், இதெல்லாமே பாசிட்டிவ் வேர்ட்ஸாக இருக்குது இதெல்லாமே. ஸோ ஃப்ரெண்டு பர்த்டேக்கு போகாதது என்னது? தப்பான விஷயம், நெகட்டிவான விஷயம். சோஷியல் பிளண்டர், நான் அது மிகப்பெரிய தவறு செஞ்சிட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்து டென்த் க்வெஸ்சன், த ஹியரிங் ஆஃப் மர்டர் கேஸஸ் அர்ஜன்ட். சிண்டாய், சிண்டாய், சிண்டாய்ன்னு என்னது? ஆஃப்டர் த கன்ஃபெஷன் என்னது? சென்டர் என்ன கொடுத்து? த கோர்ட் இஸ் அட்ஜர்ன் அப்படின்னு எனது. இன்றைக்கி இந்த கோர்ட் முடியுது, நாளைக்கு தான் அதை பற்றி பேசுவோம். அடுத்து என்ன பண்ணுறாங்க? டேட்டை குறிப்பிடாமல் என்னது? தேதி அறிவிப்பின்றி, வித்தவுட் அ டேட் பீங் ஃபிக்ஸ்டு. சிண்டைக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூல் ரீஓப்பன், சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, ஸ்கூல் ரீஓப்பன். இன்னும் என்ன பண்ணல? ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ நம்மளுக்கு சொல்லவே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெரி குட். ஓகே, போதும் போதும், இப்படியே போனால் எல்லா க்வெஸ்சன் இன்றைக்கே வந்துடும். நெக்ஸ்ட் க்வெஸ்சன் போகலாம். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதானா? நிறைய டெஸ்ட் கொஷின் இருக்குது, கொஷினை பார்த்துடாதீங்க யாரும். ஓகே, ரைட். நெக்ஸ்ட்டு, நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். ஆல்ரெடி இட் இஸ் 9, 2 hours தாண்டி போகும் போல இன்றைக்கி கிளாஸு. ரைட், ரைட். ஆர் யூ ஆல் இன்ட்ரெஸ்டட்? இஸ் இட் குட்? இஸ் இட் ஓகே ஃபார் யூ ஆல் காய்ஸ்? ஆர் இஸ் ஐ ஆம் ஏ போரிங்?
ஐ போரிங் ஆர் இஸ் இட் குட் ஃபார் யூ ஆல் கைஸ் சொல்லுங்கள் இஸ் இட் போரிங் இஸ் இட் போரிங் ஸோ டுமாரோ மார்னிங் வி ஆர் கோயிங் டு ஹாவ் அ டெஸ்ட் அட் மார்னிங் 8:00 கெட் ரெடி சண்டே அப்படின்னு தூங்கிடாதீங்க 8:00 டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிக்கோங்க ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட் இன் கிளாஸ் ஓகே குட் ஓகே ரைட் ஓகே அப்போ அடுத்த வேர்ட் என்னது லிங்க் வேர்டர் கன்ஜெக்ஷன் ரெண்டு பேர் இருக்காங்க ஒருத்தவங்க லிங்க் பண்ண போகிறாங்க லிங்க் பண்ணுற வேர்டு யார் அப்படிங்கிறத பார்த்துருங்க ரைட்டா ஓகே ஸோ இதெல்லாமே இருக்குது இதெல்லாமே அமௌண்ட் பே பண்ணவங்க நம்மளுக்கு டொனேட் பண்ணவங்களோடது நீங்களும் டொனேட் பண்ணணும்னு நினச்சா இந்த நம்பருக்கு டொனேட் பண்ணலாம் ஓகே ஐ நோ யூ மஸ்ட் பி டயர்டு ஐ வில் லெட் யூ டேக் ரெஸ்ட் என்ன சொல்கிறாங்க நீ வந்து டயர்டாக இருப்பேன்னு எனக்கு தெரியும் அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் ஒன்றை ரெஸ்ட் எடுக்க வைக்க போகிறேன் அப்புறம் என்ன அர்த்தம் ஐ நோ யூ மஸ்ட் பி டயர்ட் ஸோ ஐ வில் லெட் யூ சான்சர் என்ன கொடுத்துருக்காங்க நீ டயர்டாக இருப்பேன்னு எனக்கு தெரியும்ப்பா அதனால் நீ என்ன பண்ணுப்பா போய் ரெஸ்ட் எடுப்பா ஸோ எங்கடா பாயிண்ட் இருக்கானாப்பா ஸோ ஓகே தென் வி ஷுட் பி ப்ரவுட் ஆஃப் திஸ் வி ஆர் ஹியர் நான் இங்கே இருக்கிறத நினச்சி என்ன பண்ணணும் நம்ம பெருமைப்படணும் அண்ட் ஸோ வி ஆர் ஹியர் வி ஷுட் பி ப்ரவுட் நம்ம பெருமையாக இருக்கோம் அதனால தான் நம்ம இங்கே இருக்கோம் அண்ட் ஸோ நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் மீதி ஆப்ஷனை பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே ஈஸியாக இருக்கும் ஹீ ஒர்க்டு ஹார்ட் ஹீ ஃபெயில்டு இவனும் கஷ்டப்படுறான் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க கஷ்டப்படுறாங்க பட் தே ஆர் ஆல் ஃபெயில்டு வை பிகாஸ் தே டோன்ட் நோ ஹவு டு டூ ஸ்மார்ட் ஒர்க் தே ஆர் ஆல் டூயிங் ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் ஸ்மார்ட் ஒர்க் கிவ்ஸ் அ சக்ஸஸ் தட் இஸ் என்னோட நான் எப்பயுமே சொல்கிறேன் என்னோட ஹார்ட் ஒர்க் அவன் வந்து என்ன பண்ணுறான் கடினமான உழைப்பு செய்கிறான் இருந்த போதிலும் ஸ்டில் ஹீ ஃபெயில் இருந்த போதிலும் என்னது அவன் ஃபெயில் ஆகிட்டான் ஒய் ஆர் யூ ஸோ பேட் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க ஆன்சர் ஒய் ஆர் யூ ஸோ பேட் பாவம் போல் இருக்குது இந்த குட்டி பாப்போமா என்னம்மா பாவம் போல் இருக்குது குட்டி பாப்பா ஒய் ஆர் யூ ஸோ பேட் ஹீ இஸ் ஃபூலிஷ் ஹீ இஸ் லவ்ட் பை அதர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கோமாளி என்னது முட்டாள்தனமாக பண்ணுவாங்க ஆனால் என்னது கோமாளி முட்டாள்தனமாக பண்ணாலும் எல்லாத்துக்கும் என்னது இந்த இப்போ ஃபோன் ஜோக்கர் இருந்தாலும் என்னது எல்லாத்துக்குமே பிடிக்கும் ஸோ யட் ஹீ இஸ் லவ்டு யட் ஹீ இஸ் லவ்ட் பை அதர்ஸ் பீஸாஸ் அண்ட் பர்கர்ஸ் ஆர் மை ஃபேவரட் ஸ்நாக் மை காட் காலையில் பசிக்க வேறு செய்து நான் 6 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன் 6 மணி 5:30 எழுந்திரிச்சிட்டேன் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப நாக்கில் எச்சி ஊறுது யாருக்கெல்லாம் பசிக்குது எல்லோரும் அப்படியே சைடில் காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க எனக்கு காஃபி மட்டும்தான் கொடுத்தாங்க மீதி எல்லாம் கீழே போனால் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு அப்படியே பேசிகிட்டே சாப்பிட முடியுங்க ஓகே ரைட் சீக்கிரம் முடிச்சுட்டு போகலாம் பீஸா அண்ட் பர்கர்ஸ் ஆர் மை ஃபேவரட் ஸ்நாக்ஸ் வி வேர் லேட் ஸோ வி டுக்க டாக்ஸி என்னது வி வேர் லேட் ஸோ வி டுக்க டாக்ஸி என்ன பண்ணுறாங்க நாங்கள் லேட்டு அதன் காரணத்தினால் அதனால் யூ மே கோ பட் கம் பேக் சூன் நீ போகலாம் ஆனால் என்ன பண்ணு சீக்கிரம் திரும்ப வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க ஐ நோ ஹிம் ஹி வாஸ் அ சைல்டு ஐ நோ ஹிம் சின்ஸ் ஹி வாஸ் அ சைல்டு ரொம்ப முக்கியமான வார்த்தைப்பா இங்கிலீஷில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஓகே வெரி குட்ப்பா ஸோ என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான 2 வேர்ட்ஸ் சின்ஸ் அண்ட் ஃபார்ப்பா ரொம்ப முக்கியம் இது ரெண்டுமே நிறையா பிளேஸில் ஒரே மாதிரி வர மாதிரி இருக்கும் ஸோ அது என்னென்னு பார்த்துக்கலாம் ரெஃபர்ஸ் டு அ ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் இன் த பாஸ்ட் என்ன சொல்கிறாங்க ஸ்பெசிஃபிக் பாயிண்ட் ஐ ஜஸ்ட் டேக்கன் திஸ் லெசன் சின்ஸ் ஐ ஆம் டேக்கிங் திஸ் லெசன் சின்ஸ் 2 மந்த்ஸ் ஆகும் 2 மாதத்துக்கு முன்னாடியில் இருந்து நான் என்ன பண்ணுறேன் இந்த இங்கிலீஷ் லைவ் செஷனை கண்டக்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் இன்னும் கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஆல்வேஸ் யூஸ் வித் த பர்ஃபெக்ட் டென்ஸ் வி ஆல்வேஸ் கோ பேக் டு த பிகினிங் என்ன பண்ணுறாங்க பிகினிங்க்கு அப்புறம் ஸ்டில் இட் இஸ் கண்டினியூங் ஐ நோ அபவுட் திஸ் ஜாப் சின்ஸ் ஜனவரியிலேருந்து எனக்கு தெரியும் முன்னாடியிலேருந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அதானது சின்ஸு இட்ஸ் ஆல்வேஸ் அபவுட் ஸ்பெசிஃபிக் பீரியட் ஆஃப் டைம் டே ஹார் மந்த் எக்ஸெட்ரா கேன் பி யூஸ்டு வித் அதர் ஒர்க் டைம்ஸ் இன்க்ளூடிங் ஃபியூச்சர் ஐ ஹவ் நோன் அபவுட் திஸ் ஜாப் ஃபார் 6 வீக்ஸ் 6 வாரமாக தான் தெரியும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது என்ன சொல்கிறாங்க 6 வாரமாக தான் எனக்கு தெரியும் அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது லாஸ்ட் 2 வீக் ஃபார் 2 வீக்ஸ் ஐ நோ திஸ் பர்சன் ஃபார் 2 வீக்ஸ் 2 வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் எனக்கு தெரியும் அப்போ தான் என்ன சொன்னாங்க ஃபார் அப்போ இதே ஒரு இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு கேட்குறேன் ஐ நோ திஸ் பர்சன் சின்ஸ் 2 மந்த்ஸ் பிஃபோர் 2 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஸோ சின்ஸும் ஃபாரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்ட்ப்பா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பசங்களா ஓகே ரைட் ஷி வெயிட்டர் அட் த ஸ்டேஷன் டேஷ் 2 hours ஷி இஸ் ஒர்க்கிங் டேஷ் 7 am 2 குறைய ஆன்சர் ஷி இஸ் வெயிட்டட் அட் த ஸ்டேஷன்
என்ன வரும்? ஸ்டார்ட் பண்ணி இன்னும் போயிட்டே இருக்கு. ஷி வெயிட்டட் அட் திஸ் ஸ்டேஷன் சின்ஸ் 2 hours இல்லை ஃபார் 2 hours என்ன ஆன்சர்? கேன் யூ எனிபடி கேன் எனிபடி ஆன்சர்? ஏ கேன் ஆன்சர் அண்ட் பி கேன் ஆன்சர். கௌஷிகா, கௌஷிகா இஸ் ரைட் ஐ திங்க். ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? ஷி வெயிட்டட் அட் த ஸ்டேஷன் ஃபார் 2 hours. 2 மணி நேரமாக என்ன பண்ணுறாங்க? வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். 2 மணி நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஷீ இஸ் ஒர்க்கிங் சின்ஸ் 7 AM. காலையில் 7 மணிலேருந்து என்ன பண்ணுறாங்க? அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார் 2 hours, 2 மணி நேரமாக பண்ணிகிட்டு இருக்காங்களா? காலையில் 7 மணியில் இருந்து வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஸோ ஷீ இஸ் ஒர்க்கிங் ஃபார் இங்கே சின்ஸ். சரியா, ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸாக புரிஞ்சுக்கோங்க. சின்ஸ் திருப்பி இது ஒன்று கொடுத்துருக்காங்க, வேணால் அப்புறமே நீங்கள் வீடியோ எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரிசப்ஷனிஸ்ட் மஸ்ட் பி ஏபிள் டு கன்வே இன்ஃபர்மேஷன் அண்ட் பாஸ் மெசேஜஸ் சக்யூரிட்டி. அவங்க என்ன பண்ணுமா? கன்வே இன்ஃபர்மேஷன்ஸை கரெக்டாக கன்வே பண்ணணும் அண்ட் பாஸ் மெசேஜஸ் அக்யூரேட்லி. அண்டு அர்த்தம் அவங்க என்ன பண்ணுமா? ரெண்டு வேலையும் அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ டிட் நாட் அட்டெண்ட் த பார்ட்டி, ஐ ஹெல்ப் டு டேக் கேர் ஆஃப் மை சிஸ்டர். நாங்கள் பார்ட்டிக்கு அட்டெண்ட் பண்ணலை பிகாஸ், ஏன்னா ஐ ஹெல்ப் டு டேக் கேர் ஆஃப் மை சிஸ்டர். என்னுடைய சகோதரியை நான் என்ன பண்ண வேண்டியதாக இருந்துச்சு? டேக் கேர், கவனித்து கொள்ள வேண்டிய அவசியம் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாரணி இஸ் த செக்ரட்டரி த கரஸ்பாண்ட் ஆஃப் த ஸ்கூல். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்தேனா, மறந்துட்டேன் நினைக்கிறேன். ஒரு சிலர் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா, அண்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடி இருக்கவோட பின்னாடி இருக்கவோட சேமாக இருக்கு. இங்கே பாருங்கள், த செக்ரட்டரி த கரஸ்பாண்ட். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அண்டு எங்கே யூஸ் பண்ணோம்? இங்கே பாருங்கள், இன்ஃபர்மேஷன் பாஸ் மெசேஜ். ஸோ சிங்குலராக தான் இருக்குது. முன்னாடி த போட்டிருந்தா த வந்துருக்கு, தலாம் இல்லை பார்த்தீங்களா? த இருந்தால் த இருக்கும். அந்த மாதிரி அண்டுக்கு முன்னாடி இருக்க வேர்டும் பின்னாடி இருக்க வேர்டும் ஒரே மாதிரி இருக்கும் எப்பயுமே. அதனே ஆப்போ வச்சுக்கோங்க. கரெக்ட் ஆல் த மிஸ்டேக்ஸ் பிஃபோர் யூ டேக் அ பிரிண்ட். என்ன சொல்கிறாங்க? பிரிண்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மிஸ்டேக்ஸையும் கரெக்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால தான். கீப் த ஃபுட் கவர்டு ஆர் அல்லது த ஃப்ளைஸ் வில் கண்டாமினேட்டட். ஃப்ளைன் என்னதுப்பா? ஈ ஃப்ளைன் என்னது? ஈக்கல் அப்படின்றது தான் ஃப்ளை. ஓகேவா? அதெல்லாம் என்ன பண்ணுமா? உணவுப் பொருளை பால் படுத்தி விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹி லுக்ஸ் ஃபீபிள், ஹி இஸ் ஸ்ட்ராங். என்ன கொடுத்தாங்க? ஹி லுக்ஸ் ஃபீபிள். அப்போ என்ன வரும்? என்னப்பா வரும்? யாராவது சொல்ல முடியுமா? 16 ஆன்சர். கண்டாமினேட் அப்படின்னா பால் படுதல், கெட்டு போதல் அப்படின்னு அர்த்தம். ஈ மொச்சா என்ன ஆகும்? ஈ மொட்டா கெட்டு போயிடும்ல, அதான் கண்டாமினேட் அப்படின்னு. தோ வெரி குட், வெரி குட். லக்ஷ்மி ஜெயக்குமார், வெரி குட். என்ன அப்படின்னா, அஸ் ஹீ லுக்ஸ் ஃபீபிள் இல்லை, தோ ஹீ லுக்ஸ் ஃபீபிள். என்ன கொடுத்துருக்காங்க? அவன் ஃபீபிள் அப்படின்னா என்னென்னு முதல் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு ஃபீம்னா மெலிந்த உடல் அல்லது வீக் அப்படின்னு அர்த்தம். சத்து குறைவாக இருக்கவங்க அப்படின்னு அர்த்தம். தோ அவன் என்ன பண்ணுறான்? பார்ப்பதற்கு ஃபீபிள், மெலிதாக இருந்தாலும் ஹீ இஸ் ஸ்ட்ராங். பார்க்க அவன் உள்ளே இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்கான். அஸ் ஹீ இஸ் இருந்த நாளன்னு கிடையாது, இருந்த பொழுதிலும். பார்ப்பதற்கு டயர்டாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க? ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அடுத்த 17 ஆன்சர். தென் தே ஹேட் அன் அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தேவார் ஸ்டேயிங் இன் த ரெசார்ட். தே ஹேட் அன் அன்பிளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுக்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு வெறுக்கத்தக்க ஒரு நிகழ்வு நடந்தது. தேவார் ஸ்டேயிங் இன் த ரிசார்ட். அப்போ இந்த இடத்துல என்ன வேர்டு வரும்? நான் சொல்லிட்டேன், தே அவங்களுக்கு ஒரு வெறுக்கத்தக்க நிகழ்வு நடந்தது. அவங்க அந்த ரிசார்ட்டில் தங்கியிருந்தப்போ, அந்த வீட்டில் தங்கியிருந்தப்போ என்ன வரும்? வாயில் அவர்கள் அங்கே தங்கியிருந்த பொழுது. வெரி குட் சண்முகப்பிரியா. தங்கியிருந்த பொழுது, அங்கே இருந்த பொழுது. வாயில் தே வேர் ஸ்டேயிங் இன் த ரிசார்ட். ஓகேவாப்பா? அடுத்து தே கமிட்டட் ரிஜெக்ட் த கமிட்டி கமிட்டட் இல்லை பாருங்கள், இப்படி தான் அவசரப்பட்டு நம்ம வாசிப்போம். த கமிட்டி ரிஜெக்டட் த ப்ரப்போசல் டேஷ் தே டிட் நாட் திங்க் இட் வாஸ் ப்ராக்டிக்கல். த கமிட்டி ரிஜெக்ட் த ப்ரப்போசல். ஒருத்தவங்க சொன்னாங்க ஒரு இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை என்ன பண்ணிட்டாங்க? அந்த கமிட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. த டிட் நாட் திங்க் இட் வாஸ் ப்ராக்டிக்கல். அது வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கும்னு நினைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா? அப்போ என்ன வரும்? இந்த கமிட்டி ரிஜெக்ட் த ப்ரப்போசல் அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்? பிகாஸ் தே டிட் நாட் திங்க் இட் வாஸ் ப்ராக்டிக்கல். பிகாஸ் த பிரின்சிபல் வெல்கம்ட் ஹிஸ் கெஸ்ட் ஆஃபர் தம் பொக்கே. வெல்கம்டு ஹிஸ் கெஸ்ட் என்ன வரும்? அண்டு ஆஃபர் தம் பொக்கே அப்படின்னு அர்த்தம். சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹிஸ் கெஸ்ட்டு இங்கே பொக்கேஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், இதுவும் ப்ளூரல், இதுவும் ப்ளூரல், இதுதான் அது. அதனால இந்த இடத்துல என்ன வரும்?
அண்டு வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, இந்த நேரத்தில் அண்டு வரும். ஓகே, அடுத்து தீஸ் ரூம்ஸ் ஆர் வெரி கம்ஃபர்டபுள், தீஸ் ரூம்ஸ் ஆர் வெரி கம்ஃபர்டபுள், தே ஹாவ் அ குட் வியூ ஆஃப் சிட்டி. என்ன கொடுத்துருக்காங்க, இந்த ரூம் நல்லா கம்ஃபர்டபுளாக வசதியாக இருக்குது. ஏன் அப்படின்ற வார்த்தைக்கு இந்த என்ன வரும், அஸ் தே ஆர். ஏன், ஏனென்றால் தே ஹாவ் அ குட் வியூ ஆஃப் சிட்டி. இங்கேருந்து பார்க்குறப்ப என்ன பண்ணுது, இந்த சிட்டி அழகாக தெரியுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஹி சாட் டவுன் டேஷ் ஹி குட் டேக் ரெஸ்ட். ஹி சாட் டவுன் அண்ட் ஸோ ஹி குட் டேக் ரெஸ்டா, ஸோ தட் ஹி குட் ரெஸ்ட். அண்ட் ஸோ கீழே அமர்ந்து விட்டான், எட்டு வராது, அண்டு ஸ்டில் வராது. இது ரெண்டில் எதுப்பா வரும், யாரும் சொல்ல முடியுமா? 21 ஆன்சர், 21 ஆன்சர் எனிபடி, அண்ட் எனிபடி சே 21 ஏ அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. ரைட், ஸோ தட் ஹி சாட் டவுன், உட்காந்தான், அதனால ரெஸ்ட் எடுத்தனால உட்காந்துட்டான், ரெஸ்ட் எடுத்துட்டானா மணமணி அப்போ. ஹி சாட் டவுன், உட்காந்துட்டான். ஹி குட் டேக் ரெஸ்ட், அதனால ரெஸ்ட் எடுக்க முடிஞ்சு. ஸோ கீழே உட்காந்தான், ஸோ தட் ஹி குட் டேக் ரெஸ்ட். ஸோ பண்ணதே ஏ அண்டு ஸோ கிடையாது, ஸோ தட் அவன் அமர்ந்தான், அதன் காரணமாக அவனால் ரெஸ்ட் எடுக்க முடிந்தது. சரியா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வி வில் லீவ் த நோட் ஆன் த டேபிள், ஹி கேன் சீ இட். வி வில் லீவ் த நோட் ஆன் த டேபிள், டேபிளில் நோட்டை வச்சுட்டு போயிடுவோம் நம்ம, அவன் பார்த்துக்குவான். ஸோ பட், ஆனால் அவன் பார்த்துக்குவானா, அப்போலேருந்து அவன் பார்த்துக்குவானா, சச் தாட் அவன் பார்த்துக்குவானா, சச் தாட் ஹி கேன் சீ இட், இன்கேஸ் ஹி கேன் சீ இட, சச் தாட் ஹி கேன் சீ இட்டா. 22 டி ஆன்சர், இன்கேஸ் ஹி கேன் சீ இட. அவன் டேபிள் மேலே வச்சுட்டு போனால் அவன் பார்வையில் படுற மாதிரி இருக்கும், அவன் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அதனால் அவன் பார்த்துக்கலாம். ஐ ஹாவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹிம், ஐ டோன்ட் நோ பர்டிகுலர், ஐ டோன்ட் பர்டிகுலர் லைக் ஹிம், எனக்கு அவனை பிடிக்காது, ஆனால் அவன் மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன், மரியாதை வச்சுருக்கேன். என்னது, என்ன வரும் இங்கே, என்ன வரும், 23 கன ஆன்சர், சின்ஸ் வராது, ஆஃப்டர் வராது கண்டிப்பாக, அதனால நான் போச்சுக்கோங்க. இது ரெண்டில் எது வரும், 23 அஸ் ஐ ஹாவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹிம், ஐ டோன்ட் பர்டிகுலர்லி லைக் ஹிம். என்ன ஆன்சர்ப்பா வரும், தோ ஐ ஹாவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹிம், ஐ டோன்ட் பர்டிகுலர்லி லைக் ஹிம். இல்லை, அஸ் ஐ ஹாவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹிம், அஸ்ன்னு வராது, நல்லது. இருந்த போதிலும் ஐ ஹாவ் அ கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் ஹிம், அவன் மேலே அது அவனுக்காக அதிக மரியாதை வைத்திருந்த பொழுதிலும், இருந்த போதிலும் எனக்கு அவனை பிடிக்காது. பட் தோ, தோன்றது எனக்கு இந்த இடத்துல ஆன்சர். தெர் ஆர் நோ மோர் க்வெஸ்சன்ஸ் டு டிஸ்கஸ், வி கேன் ஃபினிஷ் த மீட்டிங். இதுக்கு மேலே என்னது க்வெஸ்சன்ஸ் இல்லை. என்ன சொல்கிறாங்க அப்போ, என்ன வரும், எட் தர் ஆர் நோ க்வெஸ்சன்ஸ், எட்டுனா இனிமேல் நடக்க போகிறத பற்றி, அது கிடையாது, சின்ஸும் கிடையாது, ஸ்டில்லாக வென்னவரா மீட்டிங்கை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது வி கேன் ஃபினிஷ் த மீட்டிங், மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். அதாவது இப்போ வி கேன் எண்ட் த லைவ் செஷன் வென் எவர் தெர் ஆர் நோ மோர் க்வெஸ்சன்ஸ் டு டிஸ்கஸ், வென் எவர் தெர் ஆர் நோ மோர் டாபிக்ஸ் டு டிஸ்கஸ். எப்போ நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ண டாபிக் இல்லையோ அப்போ என்ன பண்ணலாம், நம்ம லைவ் செஷனை முடிச்சுக்கலாம். ஸோ வென் எவர், வென் எவர் தெர் ஆர் நோ மோர் க்வெஸ்சன்ஸ், அப்போ தான் முடிக்க முடியும். அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. லிங்கர்ஸ் ஆர் குவாய்ட் டிஃபிகல்ட் டு லேர்ன், தே ஆர் ஒர்த் ஸ்டடிங். என்னது, லிங்கர்ஸ் ஆர் குவாய்ட் டிஃபிகல்ட் டு லேர்ன், என்ன பண்ணுறாங்க, தே ஆர் ஒர்த் ஸ்டடிங். அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கற்றுக்கிறது கஷ்டமான அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியாக படிச்சிருவாங்க அப்படின்னு கொடுத்துருங்க. என்னது அப்போ, லிங்கர்ஸ் ஆர் குவாய்ட் டிஃபிகல்ட் டு லேர்ன் பட் தே ஆர் ஒர்த் ஸ்டடிங். பட்டுங்கிறத இந்த இடத்துல சின்ஸ் வராதுப்பா, சின்ஸாக போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேவா, ஐ திங்க் இந்த க்வெஸ்சன்ஸ் டெஸ்ட் போதும், மீதி நாளைக்கு பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, இதில் பூரா க்வெஸ்சன்ஸ்லாம் இருக்குது, க்வெஸ்சன் இல்லாமல் இருக்கிறதுலாம் மீதி இருக்காது. என்னது, நம்ம டுமாரோ வி ஆர் கோயிங் டு சி, நெக்ஸ்ட் வி வில் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் டாபிக். ஒவ்வொரு டாப்பிக்லையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தாவாச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும்லப்பா. மூவ் ஆன் டு நெக்ஸ்ட் டாபிக், என்னது, டெஃபினேஷன் ஆஃப் த வேர்டு, ப்ரிஃபிக்ஸ், சஃபிக்ஸு. நீங்கள் கஷ்டப்படுற டாபிக் என்ன அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். டெஃபினேஷன் ஆஃப் த வேர்டு பார்த்தோம்னா, ஒரு வேர்டு இருந்துச்சுனா டெஃபினேஷன் என்ன அப்படின்னு, ஏன்னா ஒரு சில டாபிக் உங்களுக்கு தெரியும். ஆ, ஐசிஎஸ்ல வேர்ட்ஸ் வித் தேர் மீனிங், ஐசிஎஸ்ல முடிகிற வேர்டாக பார்க்க போகிறோம். ஐசிஎஸ்ல ஸ்லைட் ஷோ பண்ண மட்டும், ஸ்லைட் ஷோ போட்டு இன்ட்ரெஸ்டாக மூமெண்ட். எஸ், லிங்க்விஸ்டிக்ஸ். லிங்க்விஸ்டிக்ஸ்னால் என்னதுப்பா, டைரக்ட் இன்டைரக்ட் ஸ்பீச் எல்லாம் வந்து தனியாக நடத்துவோம், இன்னும் நம்ம அதெல்லாம் நடத்தவே இல்லை, அதெல்லாம் லேட்டராக நம்ம நடத்தலாம். அதெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த ஒன் மார்க்கில் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, எக்ஸாமில் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 20 மார்க் இருக்கும், ஃபஸ்ட்டு 1 to 20 க்வெஸ்சன்ஸ் இருக்கும்.
இந்த 20 கொஷின்ஸை பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க. இது பயப்படுற அளவு ஒன்றுமே கிடையாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். சும்மா கைடில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இப்போ நம்ம கைட்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா சிம்பிளாக நானே சொல்கிறேனே, இப்போ இங்கே படம்லாம் உங்களுக்கு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா படம்லாம் இருக்காது. ஒன்று லிங்குவிஸ்டிக்கு, டூ த்ரீ அப்படின்னு என்னது மொத்தமாக வரும், புக்கில் பூரா தியரியாக தான் இருக்கும். அது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை ஃபஸ்ட்டு ஈஸியாகணும்னு தான் உங்களுக்கு இதை டீச் பண்ணுறேன். ஸ்பீச்செல்லாம் நம்ம டேரெக்டாக அடுத்தடுத்து படிச்சுக்கலாம். சரியா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கிலீஷ்லனே பேராகிராஃப் படிக்கணும், எஸ்ஏ படிக்கணும்னு நினைப்பாங்க. அதை விட இது தான் மார்க். எப்படி மார்க் வாங்கணும் இங்கிலீஷில் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன் மார்க்கு, அதுக்கப்புறம் பின்னாடி கேட்குற த்ரீ மார்க்ஸ், இது ரெண்டை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நீங்கள் இங்கிலீஷில் பாஸ். பேராகிராஃபு, எஸ்ஏவும், வசனானும் சன்னிஸ் எதுவுமே படிக்கவே வேண்டாம். இதை மட்டும் எழுதிய நீங்கள் பாஸ் ஆகலாம். அதனால் இதெல்லாத்தையும் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஸோ அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். சரியா, லிங்க்விஸ்டிக் அப்படின்னா அது சயின்டிஃபிக் ஸ்டடி ஆஃப் லாங்குவேஜ். நியூமிஸ்மேட்டிக்ஸ் அப்படின்னா அது ஸ்டடி ஆஃப் மணி அண்ட் த காயின். நியூமிஸ்மேட்டிக்ஸ்னால் அது ஸ்டடி ஆஃப் மணி அண்ட் த காயின். அடுத்து எலக்ட்ரோ டைனமிக்ஸ் அப்படின்னு என்ன கொடுத்துருவாங்க, ஸ்டடி ஆஃப் வே தட் எலக்ட்ரிக் கரண்ட் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அஃபெக்ட் ஈச் அதர். நம்ம முருகா எம்பி சார் கிட்டே கேட்டேன்னா என்ன சொல்லுவாங்க, இதை பற்றி பிச்சு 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 நம்மளுக்கு பயங்கரமாக சார் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிவிடுவாங்க. ஃபிசிக்ஸில் சார் தான் மாஸ்டர். நம்ம ஏதோ கெமிஸ்ட்ரி ஓட்டிகிட்ருக்கோம் சார், ஃபிசிக்ஸில் பயங்கர மார்க்ஸ் காட்டுவார். அதுதான் ஓகே. ஃபெனட்டிக்ஸ், த ஸ்டடி ஆஃப் ஸ்பீச், நம்ம பேசுகிற வார்த்தைகள் இருக்குல்ல அதுக்காக ஃபெனட்டிக்ஸ். முன்னாடியெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்மி நேவிலெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா ஏ டீம் பி டீம்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆல்ஃபா டீம், பிராவோ, சார்லி, டெல்டா, எக்கோ, ஃபாக்ஸ் ட்ராட், கால்ஃப் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏஸ்தட்டிக்ஸ், அ ஸ்டடி ஆஃப் பிரின்சிபல் ஆஃப் பியூட்டி. என்ன சொல்கிறாங்க, பியூட்டின்னா என்னது அழகு, பிரம்மி போட்டக்கூடிய அழகை பற்றி படிக்கிறது. ஜெனட்டிக்ஸ், ஸ்டடி ஆஃப் ஜீன்ஸ், ஜீன்ஸ்னா இதில் தான் என்னது மனிதனோட ஒட்டு மொத்த விஷயமும் இதில் தான் இருக்கும். நீங்கள் ஆணா பெண்ணான்னு டிசைட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களோட கேரக்டர் என்ன, அன்பானவரா பண்பானவரா கோவக்காரா எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது யார், இதுதான். அடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஸ்டடி ஆஃப் ப்ராசஸிங் டேட்டா ஃபார் ஸ்டோரேஜ் அண்ட் ரிட்ரைவல். நான் என்ன பண்ணணும்னாப்போ இந்த லைவ் முடிஞ்சுட்டு என்ன பண்ணணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கணும். இன்றைக்கி எவ்வளோ பேர் வீடியோ பார்த்துருக்காங்க, எதனால் எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க, ஏன் எவ்வளோ பேர் பார்க்கல அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம பார்த்து மென்ஷன் பண்ணணும். பாலிடிக்ஸ், த ஸ்டடி ஆஃப் கவர்மெண்ட் அண்ட் யூஸிங் பவர். நம்ம இங்கிலீஷ் கிளாஸ் பார்த்துட்டுருக்கோம், ஸோ இங்கிலீஷ் பற்றி டவுட் மட்டும் கேளுங்க, நம்ம அதுக்கடுத்து நம்ம ஸ்கூல் ரீஓப்பன் பற்றி பேசலாம்ப்பா. ஸோ பாலிட்டிக்ஸ்னு ஸ்டடி ஆஃப் கவர்மெண்ட் யூஸிங் பவர் இன் பப்ளிக் லைஃப். சரியா, நம்ம பாலிட்டிக்ஸ். ஏரோநாட்டிக்ஸ்னா என்னது பில்டிங் அண்ட் ஃப்ளையிங் ஏர்கிராஃப்ட்ஸ். ஏர்கிராஃப்ட் என்ன பண்ண போகிறாங்க, பில்டிங் அண்டு பில்டு பண்ணி அதை எப்படி பறக்க விடுறது அப்படிங்கிறத பற்றி படிக்க போகிறாங்க. ஓகே, அண்ட் இன்ஃபர்மேஷன், ஸ்டடி ஆஃப் அனலைசிங் இன்ஃபர்மேஷன் அண்ட் ஷோயின் நம்பர்ஸ். சரியா, இன்ஃபர்மேஷன்ஸ். ப்ரொஃபஷன் வித் இயர் 11 ஜாப் டிஸ்கிரிப்ஷன். இவ்வளோ நேரம் பார்த்ததுலாம் என்ன அப்படின்னா படிப்பு, அந்த வேர்டு இருக்குன்னா அந்த வேர்டு எந்த படிப்பை மென்ஷன் பண்ணுது. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த வேர்டு என்ன வேலை பார்க்குறவங்களும் குறிக்க போகுது அப்படிங்கிறதான். ஆர்க்கியாலஜிஸ்ட், ஆர்க்கியாலஜி அப்படின்னா என்ன சொல்கிறது, தொல் பொருள் படிப்பை படிக்கிறது தான் ஆர்க்கியாலஜி அப்படிங்கிறது. இந்த மாதிரி புதைப்படிவங்களை பற்றி படிக்கிற படிப்புக்கு பேர் ஆர்க்கியாலஜிஸ்ட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது ஆர்க்கியாலஜி, அதை படித்த படிப்பு படிச்சிருக்காங்களோ அவங்க பேர் என்னது ஆர்க்கியாலஜிஸ்ட். அதை பற்றின படிப்பை படித்தாங்க அப்படின்னா அது பேர் ஆர்க்கியாலஜி. பிஎஸ்சி மேக்ஸ் அப்படின்னா என்னது அந்த மாதிரி இருக்காங்களா, கெமிஸ்ட்ரு அப்படின்னா என்ன அர்த்தம், கெமிஸ்ட்ரி படிக்கிறவங்க பேர் கெமிஸ்ட்ரின்ற சப்ஜெக்ட், அதை பற்றி படிக்கிறவங்க பேர் கெமிஸ்ட் அப்படின்னு அர்த்தம். ஒன் ஹூ ஸ்டடீஸ் அபவுட் ஃபிசிக்கல் ரிமைன்ஸ், என்டமாலஜிஸ்ட் அப்படின்னா அது பூச்சிகளை பற்றி படிக்கிறவங்க. ஜியாலஜிஸ்ட்னா அது மேட்டர் தட் கான்ஸ்டியூட் த எர்த், எர்த்தோட அதாவது பூமியோட பாறைகள்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே படிக்கிறோம். எஸ் கீழடி, வெரி குட் எக்ஸாம்பிள், எங்கள் மதுரைக்கு பக்கத்தில் தான் இருக்குது கீழடி. அந்த ஹெர்பட்டாலஜிஸ்ட், ஒன் ஹூ ஸ்டடி ரெப்டைல்ஸ் அண்டு ஆம்பிபியன்ஸ். ஆம்பிபியன் என்னதுப்பா, ஆம்பிபியன்னா இருவாழ்விகள் அப்படின்னு, ரெப்டைல்னா ஊர்வன, ஆம்பிபியனா இருவாழ்விகள், நீரிலும் இருக்கும் நிலத்திலும் இருக்கும். லிங்க்விஸ்டிக், ஸோ லிங்க்விஸ்டிக்னு என்ன பார்த்தோம், லிங்க்விஸ்டிக்ஸ் அப்படின்னு நம்ம முதல் பார்த்தோம். லிங்க்விஸ்டிக்ஸ் அப்படின்னா லாங்குவேஜ், அதாவது மொழிகளை பற்றி படிப்பதுக்கு பேர் லிங்க்விஸ்டிக். லிங்க்விஸ்ட்னா அதை பற்றி படித்த ஒரு நபரை குறிக்க தான் லிங்க்விஸ்டிக். அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரியா, மெட்ரோலஜிஸ்ட், ஒன் ஹூ ஸ்டடி அட்மாஸ்பியர் வெதர் அண்ட் கிளைமேட். ஸோ நம்ம இப்போல்லாம் எனக்கு நிறைய நம்ம இதை பற்றி தான் பார்க்கணும். நியூஸில் இப்போ லாஸ்ட் ஒரு 10-15 டேஸ்க்கு முன்னாடிலாம் நிவார் புயல் அப்படின்னு நிறைய புயல் இருந்துச்சு, அதெல்லாம் பற்றி பார்த்துட்டே இருந்தோம். அதான் அடுத்து ஆரின்தாலஜிஸ்ட், ஆரின்தாலஜிஸ்ட்னா அது ஒன் ஹூ ஸ்டடீஸ் அபவுட் த பேர்ட்ஸ். இன்செக்டை பற்றி படிக்கிறது என்ன பார்த்தோம், என்டமாலஜி பார்த்தோமாப்பா. என்டமாலஜி அப்படின்னா அது பூச்சியை பற்றி படிக்கிறது. ஜியோ அந்த ஹெர்பட்டாலஜிஸ்ட்னா ரெப்டைல் அண்ட் ஆம்பிபியன். பார்க்குறப்ப ஞாபகம் இருக்குப்பா, திருப்பி ரீகால் பண்ணணும்ப்பா. அடுத்து ஆரின்தாலஜிஸ்ட், பேத்தாலஜிஸ்ட் அப்படின்னா டிசீஸ். இன்றைக்கி கொரோனா வைரஸை பற்றி எனது ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்களா அவங்களாமே எனது பேத்தலாஜிஸ்ட். சீஸ்மாலஜிஸ்ட் அப்படின்னா எர்த்துக் பார்க், எர்த்துக் பார்க்குக்கு நம்ம கிளிப்போட என்னப்பா பார்த்தோம், குவேக் அப்படின்னு பார்த்தோமாப்பா, அதுதான்ப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. உடல் உடலை சோஷியாலஜிஸ்ட் அப்படின்னா ஒன் ஹூ ஸ்டடீஸ்
ஃபங்க்ஷனிங் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி. ஹியூமன் சொசைட்டி மனித வாழ்க்கை சமூகத்தை பற்றி படிக்கிறது எனது ஹியூமன் சொசைட்டி. அடுத்து நெக்ஸ்ட் டே வந்துச்சு, நெக்ஸ்ட் டே டூ ஆம்ஃபிடெக்ஸ்டரஸ். ஆம்ஃபிடெக்ஸ்டரஸ்னால் அது இந்த ஒரு நபர் இரண்டு கைகளையும், ரெண்டு கை எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட அப்பா பேர் என்னது, சூர்யாவோட அப்பா பேர் என்னதுப்பா மறந்து போச்சு, ஆக்டர் சூர்யாவோட அப்பா பேர். ஸோ ஹீஸ் ஆம்ஃபிடெக்ஸ்டரஸ், அவரால் ரெண்டு கையிலையுமே வரைய முடியும். அவர் பேர் என்ன டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்கள். சிவகுமார் சார், யா சிவகுமார் சார் இருக்காங்களா, அவங்களாம் என்னது ஹீஸ் ஆம்ஃபிடெக்ஸ்டரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிபிலியோஃபிலி அப்படின்னு எனக்கு புக்கு கலெக்ட் பண்ணுவாங்க, படிக்கிறாங்களோ இல்லை புக்கு கலெக்ட் பண்ணி, புக்கு கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். பிபிலியோஃபிலி. க்ளாப் ட்ராட்டர், க்ளாப் ட்ராட்டர்னு என்னது ட்ராவல் ஆஃபன் அண்ட் வைட்லி எஸ்பெஷலி ஃபார் சைட் சீன். சைட் சீன் எனது ஊர் சுற்றி பார்ப்பதற்காக போகிறவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் லைவ் போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சேன், யாரோ ஒருத்தவங்க லைவ் எப்போ முடியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ க்ளாப் ட்ராட்டர் ஓகே. மிஸ்ஆன்த்ரோப் அப்படின்னு எனது ஹேட்ஸ் ஆர் மிஸ்டர்ஸ் ஹியூமன் கைண்ட், மனுஷனே பிடிக்காம. அப்புறம் எதுக்கு அவன் மனுஷனாக இருக்கணும், மனிதன் தான், ஆனால் அவனுக்கு என்னது மனுஷனே பிடிக்காம எல்லாத்தையும் வெறுக்கத்தக்க வேணால் தான் யார் மிஸ்ஆன்த்ரோப் அப்படின்னு சொல்லப்போம். நான் அகினேரியன், நான் அகினேரியன் எனது 90லேருந்து 91, எப்படி டீனேஜ்னு சொல்கிறோமா இல்லையா, டீனேஜ்னு என்னதுப்பா 12, 13, அதாவது 13லேருந்து 19 வரைக்கும் இருக்கவங்க தான் எனது டீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 19 டீனில் முடியுது, அதனால் டீனேஜஸ். ஸோ நான் அகினேரியன் அப்படின்னு என்ன அர்த்தம், 90லேருந்து 99 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க நான் அகினேரியன். ஆப்டமிஸ்ட், ஒன் ஹூ யூஸ்வலி எக்ஸ்பெக்ட்ஸ் ஃபேவரபிள் அவுட்கம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் என்ன பண்ண போகிறாங்க பாருங்கள், இது இப்படி சாயுது அப்போ என்ன பண்ண, இந்த பக்கம் இது சாஞ்சாலும் இந்த பர்சன் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கமாக போய் பாசிட்டிவாக இருக்காங்க சரியா. அதான் என்ன சொல்கிறாங்க இந்த இடத்துல, த்ரோட்டு தான் கொஞ்சம் வலிக்குது, மித்தபடி பெருசாலாம் டயர்டாகலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட் ரைட் ஓகே. த ஃபேவரபிள் அவுட்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரைட்டா. ஓகே அடுத்து ஃபிலான்த்ரபிஸ்ட், ஃபிலான்த்ரபி ப்ராக்டிஸ் ஃபிலான்த்ரபி. ஃபிலான்த்ரபின்னு என்னென்னு பாருங்கப்பா, சிக்ஸ் டு ப்ரொமோட் த வெல்ஃபேர் ஆஃப் அதர்ஸ், அடுத்தவர்களின் நலனுக்காக. ஸோ அங்கே பாருங்கள் வேர்ட்ஸ் எல்லாம், சேரிட்டி, ஹெல்ப்பு, செல்ஃபிஷ்னஸ்ஸு, கிவ், ஹார்ட்டு, கைண்ட்னஸ். ஸோ இதெல்லாம் பண்ணது அடுத்தவர்களின் நலனுக்காக இருக்குது. வெல்ஃபேர் நம்ம பார்த்தோமா இல்லையா, ஒர்க் ஃபேர் நம்ம பார்த்தோமா இல்லையா, பிளண்டர்ட் வேர்டு என்னமோ ஒர்க் ஃபேர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒர்க்கு ஃபேர், ஒர்க் ஃபேருங்கிறது என்ன வேர்டுப்பா, ஒர்க்கு ப்ளஸ் வெல்ஃபேர் பார்த்தோமா இல்லையாப்பா, இந்த வேர்டோட ஷார்ட் ஃபார்ம் தான் அந்த ஒர்க் ஃபேர் அப்படிங்கிறது. ஸோ தான் வெல்ஃபேராக தான் இங்கே பார்த்தேன் நம்ம. ஓகேவா, பாலிக்ளாட், வாய்ஸ் சேஞ்ச் ஆகுது உண்மையிலே அது எனக்கே தெரியுது. ஓகே முடிச்சிடலாம் சீக்கிரமாக. பாலிக்ளாட் அப்படின்னா எ பர்சன் ஹேவிங் அ ஸ்பீக்கிங் ரீடிங் ஆர் ரைட்டிங் நாலேஜ் ஆஃப் செவரல் லாங்குவேஜ், பலதரப்பட்ட மொழிகள். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தேங்க்யூக்கு என்னென்ன வேர்ட்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், தேங்க்யூ அப்படின்றதுக்கு கிரேஷியா, டன்கி, மர்சியா, ஒப்ரிகளோ, ஹவ்லா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, நிறையா வேர்ட்ஸ் ப்ரொனன்சியேஷன் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொடுக்கணும் பாலிக்ளாட் அப்படின்னு. சாடிஸ்ட், அதாவது அடுத்தவனை துன்புறுத்தி அதில் சந்தோஷம் காண்றவன் பேர் தான் எனது சாடஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாடஸ்ட்னால சம்மன் ஹூ அப்டைன் ப்ளஷர் ஃப்ரம் இன்ஃபெக்டிங் பெயின் ஆன் அதர்ஸ், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திங்க பாருங்க இவன் எப்படி பண்ணுறான்னு, இவன் பல்லவை கட்டி பிடிச்சி இருக்கிறாங்க, அவங்க கஷ்டப்படுறான், அவங்களோட மூஞ்சியில் சந்தோஷம் இருக்குது அதுதான் சொல்கிறாங்க. டீ டோட்டலர் அப்படின்னு எனது எதுவுமே குடிக்க மாட்டாங்க. நோ நோ நோ, நான் எந்த ட்ரிங்க்ஸும் பண்ண மாட்டேன். டீ டோட்டலர், அல்கஹாலிக் பிரிவரேஜஸ் எதுவுமே குடிக்க மாட்டாங்க. ஸோ இது நான் சொன்னேன்ல ஆல்னி கலெக்ஷன்ஸ், இது அப்போ நான் போட்டிருந்தது. ஸோ என்ன அப்படின்னா இன்னொரு பிஸ்னஸ் போயிட்டுருக்கேன், அந்த பிஸ்னஸ் அதை பிஸ்னஸ்னால் பெருசாக பிஸ்னஸ் மாதிரி இல்லை, சின்னதாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அதுதான். ஸோ என்னோடய ஒய்ஃப் பண்ணுறாங்க, அதில் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குன்னு அப்போ வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக சொன்னது அப்படியே இருக்குது. ஓகே தெஸ்பியன் அப்படின்னா அந்த ஆக்டர் ஒரு ஆக்ட்ரஸ், தெஸ்பியன்னா என்னவாப்பா ஆக்டர் அல்லது ஆக்ட்ரஸ். பெட்ரோலஜி, ஸ்டடி ஆஃப் ராக்ஸு, இக்னீஷியஸ் ராக், செடிமெண்ட்ரி ராக்கு, மெட்டமார்ஃபிக் ராக்ஸ், என்னது பாறைகளை பற்றி படிப்பவர்கள் பேர் தான் அது பெட்ரோலஜி. கார்டியாலஜிஸ்ட், இதயத்தை இதயத்தை பற்றி எனக்கு படிக்கிறவங்க கார்டியாலஜிஸ்ட். இந்த முடிச்சுட்டு போய் குடிக்கிறேன்டா பசங்களா. ஓகே தேங்க்யூ ஸோ மச். டெர்மட்டாலஜிஸ்ட் அப்படின்னா அது தோல் சம்மந்தப்பட்ட நோய்களை பற்றி படிக்கிறவங்க தான் டெர்மட்டாலஜிஸ்ட். கேஸ்ட்ரோ என்ட்ரியாலஜிஸ்ட், கேஸ்ட்ரோ என்ட்ரியாலஜி, கேஸ் எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு வயிறில் எதுவும் பிரச்சனைனா நம்மளுக்கு கேஸ், பின்னாடியோ வாய் வழியாக வர, ஒன்று வாய் வழியாக வந்தால் ஏப்பம், பின்னாடி வழியாக வந்தால் கேஸ்ன்னு சொல்ல போகிறாங்க. ஸோ கேஸ்ட்ரோ என்ட்ரியாலஜிஸ்ட், ஸ்டமக் தான் ரெண்டுக்கும் மூல காரணம். கைனகாலஜிஸ்ட், கைனகாலஜிஸ்ட்னால் அது விமென்ஸ், அதாவது பெண்களின் சம்மந்தப்பட்ட, பெண்களின் உடல் சம்மந்தப்பட்ட நோய்களை பற்றி படிக்கிறவங்க தான், அதை பற்றின ரிசர்ச் பண்ணுறவங்க கைனகாலஜிஸ்ட். நியோநாண்டாலஜிஸ்ட் அப்படின்னு என்னது இன்ஃபான்ஸ், அதாவது பிறந்த குழந்தைகள், சைல்டு கிடையாது, அப்போ சைல்டு வேறு இன்ஃபான்ட் வேறு. இது பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இன்ஃபான்ட்டு, இன்ஃபான்ட் அப்படின்னா கை குழந்தைகள், அந்த குழந்தைகள் நடக்க தெரியாது,
கை குழந்தைகளை தான் என்ன சொல்லுவாங்க இன்ஃபான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நடக்க ஆரம்பிச்சுட்டு அவங்க வந்து சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க சரியா. ரைட், அடுத்து நெஃப்ராலஜிஸ்ட், ஒன் ஹூ ட்ரீட்ஸ் கிட்னி, கிட்னியை பற்றி படிக்கிறவங்க யார் நெஃப்ராலஜிஸ்ட். நியூரலஜிஸ்ட், ஒன் ஹூ ட்ரீட்ஸ் டிசீஸ் அண்ட் டிஸ்ஆர்டர் ஆஃப் த நர்வஸ் சிஸ்டம். நர்வஸ் சிஸ்டம்னா எனது மூளை தான், எனது நரம்பு வந்து ஒட்டுமொத்த மூளை தான் நரம்பை கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அவங்க நியூரலஜிஸ்ட். ஆப்தல்மாலஜிஸ்ட் அப்படின்னு அர்த்தம், விஷன் ப்ராப்ளம், ஐ கண்ணை பற்றி படிக்கிறவங்க தான் ஆப்தல்மாலஜிஸ்ட். அடுத்து ஆட்டோ லாரிங்காலஜிஸ்ட், அல்லது ஓட்டோ லாரிங்காலஜிஸ்ட் அப்படின்னு எனது காது மூக்கு தொண்டை நிபுணர் இஎன்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அவங்க தான் எனது ஆட்டோ லாரிங் காலஜிஸ்ட் அப்படின்னு ஓட்டோ லாரிங் காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா, அடுத்து பல்மனாலஜிஸ்ட், ஒன் ஹூ ஸ்பெஷலைஸ் இன் லங் ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளமில் ஸ்பெஷலைஸாக இருக்கவங்க, நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்களை பற்றி படிக்கிறவங்க யார் பல்மனாலஜிஸ்ட். ஸோ இது எங்கள் டியூஷன் சென்டரோட இதெல்லாம் நான் அப்போது எனக்கே தெரியல இதெல்லாமே, நான் முன்னாடி போட்டது அதெல்லாமே எது ஸ்டூடெண்ட் கேட்டாங்க அவங்ககிட்ட சொல்கிறக்கா. 2016 எப்படி இருந்துச்சு, 17 எவ்வளோ ஸ்டூடெண்ட், அப்புறம் 18, 19, 20 மீன்ஸ் போன வருஷம் லாஸ்ட்டு 2019 கிறிஸ்மஸ் எப்போ எடுத்ததுன்னு நினைக்கிறேன். 2020 கிறிஸ்மஸ் இப்போ தான் இப்போ எடுத்ததில்ல. ஸோ இப்போ இங்கே யாரும் வரதே கிடையாது, ஸ்ட்ரென்த்தே கிடையாது இப்போ தான். ஸோ அந்த மாதிரி அதெல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஓகே, என்னாச்சு சிஸ்டம் எதுவும் ஹேங் ஆகாது, தயவு செஞ்சு எதுவும் பண்ணிட்டாருங்க. ரைட், ஓகே தேங்க்ஸ், முடிஞ்சு போச்சு. இது அப்போ 9K வந்துச்சு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோஸ் போடுறப்ப நம்ம சேனலில் 9K சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க நினைக்கிறேன். நவ் வியர் ஹேவிங் நவ்யா 17K ஃபேமிலி, 17K ப்ளஸ் ஃபேமிலி வந்தாச்சு. தேங்க்யூ ஸோ மச், எவ்ரி திங் இஸ் டிபெண்ட்ஸ் அப்பான் யூ ஒன்லி. ஆப்சென்டிசம் அப்படின்னு என்னது, எப்போ பார்த்தாலும் ஸ்கூலுக்கு லீவ் போடுற பய பேர் தான் அது ஆப்சென்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அமெச்சுவரிசம், அமெச்சுவரிசம்னா என்னது, பார்ட்டிசிபேட்டிங் இன் ஸ்போர்ட்ஸ் எஸ் அ ஹாபி ராதர் தேன் ஃபார் மணி. என்ன பண்ண போகிறாங்க, காசுக்கெலாம் பண்ண மாட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஒரு அவங்களுக்கு ஃபார் எஜுகேஷன், பட் ஐ எம் நாட் ஃபீலிங் டூ ஸ்மார்ட். என்னது, காசுக்காக ஓட மாட்டாங்க, மெச்சுவர்டாக பிஹேவ் பண்ணுறது. என்னோடய காலேஜுக்காக இது அவங்களுக்காக ஒரு கர்டஸுக்காக ஓடுறேன் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் அது. சரி, அடுத்து பார்பரிசம், பார்பேரியன்ஸ் அப்படின்னாலே எனக்கு அண்ணா கொடுறமானவங்க ப்ரூச்சுவல் பார்பேரியன்ஸ் அப்படின்னா அப்படியே சத்தக்கு சத்தக்கு வெட்டி ஈவ் இறக்கமே இல்லாமல் கொலை பண்ணுவாங்க. அவங்க தான் எனக்கு பயங்கரமான ஆட்கள்னு சொல்லுவாங்க. இவங்களெல்லாம் நினச்சா கிரீக்கில் இவங்க வந்து மிகப்பெரிய போராளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உடல் அளவுலேயும் சரி மனதளவுலையும் ரொம்ப திடமாக இருப்பாங்க, செம்மையாக கொடூரமாக கொடுமை பண்ணுவாங்க. கிரிட்டிசம், நம்ம வாழ்க்கையில் முன்னேறோம் அப்படின்னா கிரிட்டிசிசம் தான். நம்ம சேனலில் கூட நிறைய பேர் ஃபேக் நியூஸ் சேனல், ஃபேக் சேனல், ஃபேக் சேனல்னு சொல்லிட்டே இருக்காங்க. லெட் தம் ஸ்பீக், ஐ டோன்ட் கேர். ஸோ இந்த மாதிரி நான் இருக்கவே மாட்டேன், ஆல்வேஸ் மை ஹெட் வில் பி அப்ரைட். ஸோ என்னது, ஒருத்தவங்களை பார்த்தா ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டே இருக்குது, எனக்கு தெரியும் என்ன அப்படின்னு, அதனால் நோ ப்ராப்ளம். ரைட், அடுத்து என்ன அப்படின்னா ஈகோ சென்ட்ரிசம். ஈகோ சென்ட்ரிசம்னா என்னது, கன்சர்ன் ஃபார் யுவர் ஓன் இன்ட்ரெஸ்ட் அண்ட் வெல்ஃபேர். என்ன பண்ணுறாங்க, நான் தான் பெருசு, நான் தான் நான் சொல்கிறேன் ரைட் அப்படின்னு எனது ஈகோ. யாரோடையும் சேராமல் ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, தனித்தனியாக ஈகோவில் அவங்கவுங்களாம் போய் என்ன பண்ணிக்கிறாங்க, இருந்துக்காங்க. அப்படியே சுற்றி வந்து என்ன பண்ணுறாங்க, ஈகோ சென்ட்ரிசம், ஓன் இன்ட்ரெஸ்ட், எல்லாம் இல்லாமல் தனக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அடுத்து ஃபெமினிசம், ஃபெமினிசம்னானது டாக்டர்ன் தர் அட்வொகேட்ஸ் ஃபார் உமன், விமனுக்காக. இப்போ ஃபெமினிசம்னானது பெண்ணியம் பேசுதல் அப்படின்லாம் சொல்லுவாங்க தான் சரியா. ரைட், அடுத்து ஹீரோயிசம், ஹீரோயிசம்னானது எக்ஸப்ஷனல் கரேஜ் வென் ஃபேஸிங் டேஞ்சர், அதாவது ஆபத்து வரப்போ அளவுக்கு அதிகமாக என்ன பண்ணுறாங்க. ஹீரோனால என்னது கரெக்டாக இல்லையா, நம்ம படத்தில் பார்க்குறாங்க ஹீரோனா என்னது, 10 பேர் அடிக்கிறாங்க லைஃப்பில், நார்மல் ரியல் லைஃப்பில் நம்ம 10 பேர் அடிக்க முடியாது, பட் ஆனால் என்னது அவங்க எல்லாருமே 10 பேரை அடிக்கிறாங்க. ஸோ அதான் ஹீரோயிசம். ஐடியலிசம், ஐடியலிசம்னா என்னது, பிலீவ் தட் த பெஸ்ட் பாசிபிள் கான்செப்ட் ஷுட் பி பர்ஷூர். என்ன சொல்கிறாங்க ஐடியலிசம் அப்படின்னா, ஒரு பெஸ்ட் கான்செப்ட், ஒரு சிறந்த ஐடியாவை வெளியே கொண்டு வரணும், எப்படி தான் நம்ம ஐடியா கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பார்க்குறது தான் என்னது ஐடியலிசம் அப்படின்னு சொல்லப்போம். நேஷ்னலிசம், நேஷ்னலிசம்னா என்னது, த டாக்டரின் தட் யுவர் கண்ட்ரி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சுப்பீரியர். என்ன சொல்கிறாங்க, நேஷனலிசம்னா என்னோடய நாடு தான் பெருசு, நான் வந்து இந்தியன், நான் தான் பெருசு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்லப்பா, அதுதான் என்ன சொல்கிறாங்க நேஷ்னலிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆப்டமிசம், ஆப்டமிசம்னா எப்பவுமே பாசிட்டிவ் திங்கிங், அதான் என்னது கோயிங் டு டேர்ன் அவுட் வெல். இந்த கப்பலை வச்சா செடி வளருமா, இல்லை செடி வளர்ந்து பூவே பூத்துருச்சு பாருங்க. ஸோ தான் ஆப்டமிசம், பூ பூக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. பேட்ரியாட்டிசம், பேட்ரியாட்டிசம்னா என்னது, லவ் அவர் கண்ட்ரி, என் கண்ட்ரி தான் கெத்து, நான் தான் பெருசுன்னு சொல்கிறது நேஷ்னலிசம். பேட்ரியாட்டிசம்னா நாட்டு மேலே பற்று, சாக்ரிஃபைஸ். அடுத்து அக்ரிசைட் அப்படின்னா என்னது, கில்லிங் ஆஃப் மிட்ஸ், மிட்ஸ்னா என்னது, பூச்சிகளை கொள்வது. அமெச்சுரிசம் முன்னாடியே பார்த்தோம் நம்ம. ஃபேக்ட்ரிசைடு, இதெல்லாம் பைத்தியக்காரங்க, கூட பிறந்த சகோதரன் அல்லது சகோதரியுமே கொள்கிறாங்கன்னா என்னது ஃப்ராக்ட்ரிசைட் அப்படின்னு, ஃப்ராக்ட்ரிசைட் அப்படின்னு அது சரியா. ஓகே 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 ஓகே, சாப்பிட்டுடுவாங்க பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, முடிச்சிடறேன் நான் வந்து மேக்ஸிமம் முடிச்சோம். ஐ திங்க் வி ஹவ் க்ராஸ்ட் 2 hours. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட் காய்ஸ், பிகாஸ் என்ன அப்படின்னா
7:15 we have started the live session. We have crossed 8:15. Now we have crossed 9:15 also. We are just rocking, no problem. தண்ணி குடிக்கல, தண்ணி நான் போய் எடுத்துகிட்டு வரணும். அது வரைக்கும் சிஸ்டமில் யாரோ உட்காந்துருப்பாங்க. தேங்க்யூ ஸோ மச் அர்ஜுனா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, முடிச்சிடலாம். இன்னும் நிறையா இருக்கா? எனக்கே தெரியல, எனக்கு சத்தியமாக எது எதில் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. ஜெனோசைட், கில்லிங் ஆஃப் பீப்புள். ஜெனோசைடுங்கிறது என்னது? கில்லிங் ஆஃப் பீப்புள். ஓகே, அடுத்து ஹோமிசைட் அப்படின்னா கில்லிங் ஆஃப் அனதர் பர்சன். ஹோமிசைடுங்கிறது அதர் பர்சன், இன்னொருத்தவங்களை கொலை பண்ணுறது. இன்ஃபான்டிசைட் அப்படின்னா என்னது? கில்லிங் ஆஃப் சைல்டு, குழந்தைங்களை கொட்டுங்க, அப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டு கொலை பண்ண போகிறாங்க, இன்ஃபான்டிசைட். அடுத்து மேட்ரிசைட் அப்படின்னா அது அம்மாவை கும்பிடுறாங்க, அம்மாவை கொலை பண்ணுறது, பெற்ற தாயானது அந்த தாயவே கொலை பண்ணுறது. பேட்ரிசைட் அப்படின்னா அது கில்லிங் ஆஃப் ஃபாதர், அப்பாவை கொலை பண்ணுறது அந்த ஃபாதர். எம் ஃபார் மதர், ஞாபகம் வச்சுக்கோ, மேட்ரி மதர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியாப்பா? ரெஜிசைட், ரெஜிசைட்னா என்னது? கில்லிங் ஆஃப் அ கிங், ராஜாவே கொலை பண்ணுறாங்க, சமக்கியத்தாக இருப்பாங்க போல. சூசைட், கில்லிங் ஆஃப் மைசெல்ஃப். ரீசெண்ட் எக்ஸாம்பிள் யார்? சித்ரா. சித்ரா ஹூ சூசைட், அது சூசைடுன்றாங்க, மர்டருங்கிறாங்க, பட் வெளியே எல்லாருக்கும் என்ன சூசைட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதா. வாட்ஸ் எட்டிங் வித் ஃபோபியா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் நிறைய போயிட்டே இருக்கேன். அது என்ன அப்படின்னா லேப்டாப் சவுண்டு போயிட்டு இருக்கு. லேப்டாப் வந்து ரொம்ப நேரம் ஐஸ் கூடாயா, லேப்டாப்பு ஃபேன் ஓட்டிகிட்டு அந்த சவுண்டு தான். ஸோ டிப்ஸமோனியா அப்படின்னா என்னது? இன்ஸ்டைனபிள் கார்விங் ஃபார் அல்கஹாலிக் பிரிவரேஜஸ். அல்கஹால் தான் என்னது? அவங்களால தண்ணி குடிக்காமல் இருக்கவே முடியாது, சரக்கு அடிக்காமல் இருக்கவே முடியாது, அதான் சொல்கிறாங்க டிப்ஸமோனியா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா கிளப்டோமேனியா அப்படின்னா திருடுறது, எப்போ பார்த்தாலும் ஏதாவது திருடிக்கிட்டே இருக்கிறதா தான் சொல்லிட்டு இருக்காங்க, திருடிக்கிட்டே இருக்கிறதா என்னது அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ரைட். அடுத்து மெகலோமேனியா, மெகலோமேனியா மென்டல் இல்னஸ் இன் விச் ஒன் ஹேஸ் எக்ஸாக்ட் பிலீஃப் இன் ஒன்ஸ் இம்பார்ட்டன்ஸ். நான் தான் பெரிய, நான் பெரிய ஆளையே, நான் சூப்பர், நான் வந்து ராஜா அப்படின்னு நினைக்கிறதா மெகலோமேனியா. மித்தோமேனியா அப்படின்னா என்னது? டெண்டன்சி டு லை அண்ட் எக்ஸாக்ரேட், பொய் சொல்கிறது, அப்நார்மல் டெண்டன்சி டு லை. பைரோமேனியா அப்படின்னா என்னது? தீயை பார்த்தாலே பயம், தீயை பார்த்து பார்த்து என்னது பயப்பட போகிறாங்க. அடுத்து ஸ்குவாண்டர்மேனியா, ஸ்குவாண்டர்மேனியான்னா என்னது? ஸ்குவாண்டர்மேனியானா ஸ்பெண்டிங் சோர்ஸ் லாவிஷ், இது காசை சும்மா என்னது தண்ணியாக இறக்கிறது, அதான் ஸ்குவாண்டர்மேனியா. தியோமேனியா அப்படின்னா தட் ஒன் இஸ் காட், நான் தான் காடு, நான் தான் சாமி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜூமேனியா, இந்த படம் சூப்பராக இருக்குது, ஜூமேனியா படம் சூப்பராக இருக்குது, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. லவ் ஆஃப் அனிமல்ஸ், ஆக்சுவலாக நிறைய முயல் என்ன பண்ணுவோம் வேட்டையாடனா, இந்த படத்தில் நிறைய முயலும் சேர்ந்துருக்கும், அதுதான் சொல்லணும். காய்ஸ் ஐ எம் ஸோ சாரி தேட். ஸோ என்ன அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிகாஸ் அர்ஜுனா சொன்ன மாதிரி இது இன்னும் போய்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இதில் என்ன ஒரு இங்கே பாருங்கள் எத்தனை வேர்டு இருக்குது அப்படின்னு, ஸ்லைடு இதுதான் 150 ஸ்லைடுன்னு நினைக்கிறேன். ஆஹா, இது 162 ஸ்லைடு இருக்குது, இதிலே 100 போட்டுடும், இன்னும் 100 வேர்ட்ஸ் இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் ஓகே, ரைட், ஓகே. நிறைய பேர் டயர்டாக இருப்பீங்க. ஸோ ஓகே, நானும் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண விரும்பலை. லெட் அஸ் ஸ்டாப் த எண்ட் ஆஃப் செஷன். ஸோ ஹோப் எவ்ரிபாடி என்ஜாய் த செஷன் டுடே. ஐ திங்க் ஓகே, யூ கைஸ் ஆர் ராக்கிங் டுகெதர், ராக்கிங் வெரி குட், வெரி குட். ஓகே, ஸோ லெட் அஸ் செஷன், ஆஃப்டர்நூன் செஷன் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா வேறு ஒரு சின்ன செஷனில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ ஃபார் பீங் வித் அஸ் ஃபார் 2 hours. நிறைய பேர் வந்து லைவ் செஷன் அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஸோ தேங்க்யூ ஃபார் தட். ஓகே, தேங்க்யூ, பாய் பாய், அடியோ, போலாம். தேங்க்யூ ஸோ மச். 2 hours வி ஹவ் ராக் டெட் தட் வி ஹவ் கண்டக்டட் லைவ் செஷன் ஃபார் 2 hours, மோர் தேன் 2 hours, கேன் சி இட் இஸ் வி ஹவ் க்ராஸ் 2 hours. தேங்க்யூ பா, தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ ஸோ மச்.